மாதாஜி எனக்கு ஒரு சின்ன டவுட் கேட்கலாமா? 100% நீங்க இப்ப கேட்கறதுக்கு நான் பதில் சொல்றதுக்கு தான் இங்க இருக்கேன். இப்ப நாங்க டெஸ்ட் எழுதுறோம். நாங்க வந்து கரெக்டான எழுதிருக்கோமா இல்லையானா நாங்க எப்படி மாதாஜி தெரிஞ்சுக்கிறது? ஏன்னா எங்களுக்கு மார்க்கும் எங்களுக்கு தெரியறது இல்ல. ஆக்சுவலி அதுக்கு வந்து ஒரு கொஷின் பேங்க், அதாவது ஆன்சர் பேங்க் இருக்கு. ஆக்சுவலி உங்களுக்கு எவாலுவேஷன் வந்து நான் பண்ண போறது கிடையாது. We have யார் to- இல்ல இல்ல அது எது வேணா இருக்கட்டும். எனக்கு என்னோட டவுட் என்னன்னா, நான் ஏன்னா இந்த வாட்டி அவ்வளவு சரியா பண்ணாத மாதிரி எனக்கு தோன்றது, நான் ஃபீல் பண்றேன். பட் Okay. அந்த ஆன்சர் கரெக்டா இல்லையான்றத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்றதுதான் என்னோட மார்க்ஸ் கேள்வி. வரும்போது தான் மாதாஜி தெரியும். மார்க்ஸே எங்களுக்கு தெரியாம வரலையே. ஃபர்ஸ்ட் இதுக்கும் பக்தி சாஸ்திரிக்கும் வரல, இதுக்கும் வரல. அதனால தான் எங்களுக்கு தெரியல. மார்க்ஸ் பக்தி சாஸ்திரிக்கு நான் ஷேர் பண்ணேன். நான் கடைசியில எவாலுவேஷன் பண்ணி ஐ திங்க் நாட் டு யூ, டெம்பிளுக்கு கொடுத்துருக்கேன் நான். ஓகே ஓகே ஸோ அதனால உங்களுக்கு பாஸ் ஆகலைன்னா கண்டிப்பா நான் கொடுத்துருக்க மாட்டேன். ஓகே, ஓகே ஒன் திங். பக்தி வைபவ் வந்து உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு ஒரு கேண்டோவா உங்களுக்கு வந்து கண்டிப்பா சொல்லுவோம். ஓகே, ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. அதான் நீங்க ஸ்டார்டிங் ஃபேஸ்ல இருக்கீங்க. ஆமா. எங்களோட 19 சாப்டர் எக்ஸாம் முடிஞ்சிருது. எனக்கு இது வரைக்குமே என்னுடைய மார்க்ஸ் என்ன வந்திருக்குன்றது எனக்கு நிஜமாவே தெரியாது. கேண்டோ 2 பண்ணிட்டு இருக்காங்க இப்போ. ஓகே கிளாஸஸ் நடந்துட்டு இருக்கு. என்னன்னா இந்த கொஷின் பேங்க் ஃபுல்லாவே வந்து எனக்கு என்ன கொஷின் பேங்க்ஸ் கொடுத்துருக்காங்களோ அதுதான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம் நாங்க. ஸோ என்னோட எவாலுவேஷன் ஆகுனாதான் நானே உங்களுக்கு கொடுக்க முடியும். உங்க அளவுக்கு நாங்க இருக்கோமான்னு இல்ல இல்ல நான் எழுதின கொஸ்டினுக்கு ஆன்சர் கரெக்டான எனக்கு இதுல வந்து தெரிஞ்சுட்டா போறோம். நானும் மார்க்ஸ நீங்க பத்தி ஒரு அளவு கவலைப்படல எல்லாம் நான். கிடையாது. நானும் நீங்க ஒரு அளவு கிடையாது. இட்ஸ் நாட் த மேட்டர். நீங்க கேட்கறதுல நான் 1% கூட நாட் ஃபீலிங் எனிதிங் ராங்கா எதுவும் நினைக்கல நானு. சோ என்னன்னா மார்க்ஸ பத்தி என்ன கவலைப்படல. நான் எழுதினது that's all. ஆன்சர் கரெக்டா இல்லையான்னு Actually, தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். இப்ப எங்களோட கன்க்ளூஷன் வரப்போகுது. அதுக்கு என்னன்னா இப்போ டெஸ்ட் எக்ஸாம்க்கு கொடுத்துருக்கிறது எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட் பேட்ச்ல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நீங்க பிரான்சத்தின பிரபு வந்து ஆன்சர் ஸ்கிரிப்ட்ஸ் வச்சு ரெடியா வச்சிருக்காரு. அதை வந்து கொடுப்பாரு. அதை அவர் ஓகே ஷேர் பண்ணும்பொழுது கண்டிப்பா எனக்கு கூட ஒரு காப்பி வரும். ஓகே மாதாஜி. அதை ஓகே வந்து நான் கண்டிப்பா நம்ம அந்த கீ ஆன்சரை வச்சு நம்ம ஆன்சர் ரைட்டான்னு பாத்துக்கலாமா மாதாஜி? அது போரும் மாதாஜி. அது தெரிஞ்சா போறோம். ஆன்சர் வந்து நான் வந்து உங்களுக்கு கொடுக்க மாட்டேன். ஆக்சுவலி வேல்யூவேஷன் பண்றவங்களுக்கு கொடுப்போம். ஸோ ஓகே, அப்போ உங்களுக்கு எது ராங் ஆன்சர், எதனால உங்களுக்கு வந்து தப்பு வந்தது அப்படிங்கிறதுக்கான விளக்கம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஓகே, ஓகே மாதாஜி. ரைட் தேங்க்யூ வந்தா ஃபுல் மாதாஜி. மார்க் வந்திருக்க போகுது. ஓகே, ஸோ ஓகே மாதாஜி. ஆன்சர் வந்து ஐ திங்க் நாட் ஃபார் த டிவோட்டிஸ் கொடுக்க மாட்டாங்க. ஆஸ் டீச்சரா இருக்கிறதுனால இப்ப எனக்கு வந்து எனக்கு பக்தி வைபவுக்கு வேணும்னு சொல்லிட்டு நான் பர்சனலா நான் கேட்டு வாங்குவேன். அவ்வளவுதான். ஓகே, ஸோ அதனால எனக்கு அந்த ஆன்சர் ஸ்கிரிப்ட் கண்டிப்பா கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வேணும்னா நம்ம இந்த கேண்டோ முடிஞ்ச பிறகு ஒரு கிளாஸ் ஒரு 2 கிளாஸ் கூட நம்ம வந்து வி கேன் டிஸ்கஸ் ஆன் த கொஷின்ஸ். ஓகே, ஸோ ஓகே மாதாஜி. அப்ப நான் உங்களுக்கு வந்து நீங்க உங்களுக்கு அந்த கொஷின்ல வந்து சிம்பிள் இருக்கக்கூடிய ஆன்சர்ஸ்க்கு நம்ம டிஸ்கஷன் பண்ண வேண்டாம். we can discuss on the tough questions. ஓகே, ஓகேம்மா. ஓகே மாதாஜி. நம்ம உங்களுக்கு அந்த டஃப் ஆன்சர்ஸ் தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு நீங்க எங்க யூ ஆர் லாகிங், எங்க நீங்க புரியாம போனது, எங்க நீங்க மிஸ் பண்ணீங்க. ஓகே, இதெல்லாம் அத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நான் கேட்கறேன். அது கரெக்ட். அது தட்ஸ் யுவர் ரைட் டு ஆஸ்க் as a ஸ்டூடெண்ட். அதை நான் தப்புன்னு நினைக்கல. பட் எனக்கு வந்து வந்த பிறகுதான் உங்களுக்கு நான் எதையுமே செய்ய முடியும். ஓகே மாதாஜி. இப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்டு அந்த கேள்வியை நாங்க திருப்பி பாக்குறதுக்கு கூட வழி இல்லை மாதாஜி. அதுதான் கஷ்டமா இருக்கு. என்ன கேள்வி? இப்ப நம்ம கொஸ்டின் கேக்குறீங்கல்ல, எழுதுறோம் மாதாஜி. ஆனா திருப்பி எங்களால அதை வந்து நம்ம என்ன ஆன்சர் தான் நம்ம கிட்ட இருக்கு, கொஸ்டின் என்ன இருக்குன்னு தெரியல. ஏன் தெரியாது? கொஸ்டின் நீங்க தான் வச்சிருப்பீங்களே, காப்பி ஒர்க் பண்ணி வச்சுக்க மாட்டீங்களா? நாங்க எழுதுறது இல்ல மாதாஜி, டைம் எழுதிக்கணும் மாதாஜி. அதை எழுதிட்டு இதை எழுத டைம் இருக்குது மாதாஜி. நீங்க பேப்பர்ல எழுதுனாலும் இந்த ப்ராப்ளம். யாராவது வந்து சாஃப்ட் காப்பி ஏதாவது சாட்ல இருந்து எடுத்து காப்பி பண்ணி இருப்பாங்க இல்லையா? நீங்க அப்படி எழுதிருக்கேன் மாதாஜி, நான் எழுதி வச்சிருக்கேன். நீங்க சரி பாரு, கையில எழுதுறவங்களுக்கு கஷ்டம். ஓகே, ஆனா ஐ திங்க் மணிமேகலை மாதாஜி, திலகவதி மாதாஜி, மகாலட்சுமி மாதாஜி இவங்க கையில எல்லாமே they are having a good access to the சாஃப்ட் காப்பி எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு முடியும். ரொம்ப முடியலன்னா நான் மோகன்தாஸ் பிரபுஜிட்ட கேளுங்க, அவர்கிட்ட கொஸ்டின்ஸ் இருக்கு. நான் எழுதி வச்சிருக்கேன் மாதாஜி. 3 எழுத வேண்டியதே இல்ல. எழுதி வச்சிருக்கேன். உங்களுக்கு என்னன்னா அந்த கொஸ்டின்ஸ் வந்து we cannot post in the group because எழுதாதவங்களுக்கு அது வந்து லீக் ஆகும். புரியுதுங்களா? சோ அதனால வந்து யாராவது உங்ககிட்ட அதை எழுதிட்டு இது ஆன்சர் எழுதணும். கொஞ்சம் நிறைய எழுதணும் அப்படின்னா நமக்கு வந்து டைம் வேணும் மாதாஜி. அதனால கொஸ்டின் எழுதுறதுக்கு
இது பண்ணிட்டு அடுத்தடுத்து கொஸ்டினை பார்த்து நான் உனக்கு பார்த்து சொல்லிட்ட ஆன்சரை ஒரு ஈஸி டெக்னிக் சொல்லட்டுமா? சொல்லுங்க. சாட்ல போடுறாங்க இல்லையா, அந்த சாட்டை நீங்க ஓபன் பண்ணணும். ஓபன் பண்ணிட்டு அப்படியே நீங்க என்ன பண்ணுங்க, கேமரா வச்சு ஒரு போட்டோ எடுத்துக்கோங்க. சரியா போகுது, அவ்வளவுதான். ஓகே, உங்களுக்கு யார் எக்ஸாம் எழுதுனீங்களோ இஃப் யூ கேன் ரீச் அவுட். எக்ஸாம் எழுதுனவங்க இன்னொரு போன் இருக்கணும் இல்ல மாதாஜி? ஒரு நிமிஷம், உங்களுக்கு அவ்வளவு முடியல, ஒண்ணுமே இல்ல. உங்களுக்கு அதுலயே நீங்க இப்ப இது ஓபன், அந்த சாட் ஓபன் பண்ணிட்டு மேல உங்களுக்கு அந்த கேமரா ஓபன் பண்றதுக்கு ஒரு பட்டன், இப்பெல்லாம் வந்து சாஃப்ட் பட்டனே இருக்குல்ல மாதாஜி. நானே இது இருக்குன்னாக்கா ஐ கேன், என்னுடைய இதுல வந்து இப்ப பாருங்க இது இருக்கு இல்லையா. சோ இங்க எல்லாருக்குமே இருக்கு இந்த மாதிரி ஃபெசிலிட்டி. இங்க ஒரு இது இருக்கு, 3 டாட்ஸ். டாட்ஸ் இருக்கு இல்லையா, அதுல போயிட்டு நீங்க வந்து கேமரான்னு ஒண்ணு வரும், அந்த ஃபீச்சர் வந்து. ஸோ அந்த ஃபீச்சரை நீங்க செலக்ட் பண்ணீங்கன்னா ஸ்கிரீன் ஓப்பன் ஆகும், அப்ப நீங்க எடுக்க முடியும். ஆக்சுவலி யூ கேன் டேக் இட், எனக்கு தெரிஞ்சு யூ கேன் டூ இட். அப்படி முடியலன்னாக்கா நீங்க வந்து யார் டெஸ்ட் எழுதுனீங்களோ அவங்களுக்கு மட்டும் இதை வந்து நான் மோகன்தாஸ் பிரபுஜிக்கு நான் சொல்றேன். ஓகே, யூ கேன் டேக் என்னது என்னது கொஸ்டின் பேங்க் அவர்கிட்ட இருந்து வாங்கிக்கலாம் எழுதின டெஸ்ட். ஓகே, அந்த கொஸ்டினை வச்சுதான் நம்ம எழுதுறது. ஆனா ஒரு கண்டிஷன் என்னன்னா, ஒரு கண்டிஷன், யாராவது எழுதாதவங்க அவங்க கிட்ட கேட்டாங்கன்னாக்கா நீங்க கொடுக்க கூடாது. யூ நீட் டு பி வெரி ஹானஸ்ட். ஓகே, பிகாஸ் அவங்க படிக்க மாட்டாங்க உங்ககிட்ட. எங்களுக்கு தெரியாது இல்ல மாதாஜி யார் யார் எழுதியிருக்காங்க. நீங்க யாருக்கும் கொடுக்க வேண்டாம். அவங்க எழுதினவங்க எல்லாமே அதே டைம்ல எல்லாரும் எழுதிட்டா பிரச்சனை இல்ல, அப்புறம் எழுதினவங்க. அதனால நீங்க கொடுக்க கூடாது, சரிங்களா? ஓகே. So I think Mohandas Prabhuji, those who have written exam, if they ask question, you can directly post to their chat. அவங்களுக்கு மட்டும் கொடுத்துருங்க. எனக்கு வேண்டும் மாதாஜி, அது மாதிரி என்னால எழுத முடியல. அந்த கொஸ்டின் எழுதிட்டு எனக்கு ஆன்சர் நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க வெறும் ஆன்சர்ஸே எழுதுங்க, கொஸ்டின் நம்பர் போட்டுட்டு ஆன்சர் மட்டும் எழுதுங்க. ஆனா நீங்க எக்ஸாம் முடிஞ்ச பிறகு நெக்ஸ்ட் டே வந்து மோகன்தாஸ் பிரபுஜிக்கு வந்து மெசேஜ் போட்டு, பிரபுஜி எனக்கு கொஞ்சம் கொஸ்டின் ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு மட்டும் டைரக்டா அவர் ஷேர் பண்ணுங்க. ஓகே, அவ்வளவுதான். இதுக்கு மேல வேற எந்த சலுகையும் கிடையாது. என்ன இட்ஸ் நாட் ஏ ஹானஸ்ட் வே. இவ்வளோ நம்ம படிக்கிறோம், இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்றோம். நீங்களும் வந்து இந்த பிளாட்ஃபார்ம்ல இருக்கீங்க, நானும் இந்த பிளாட்ஃபார்ம்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணி சொல்றோம் இல்லையா. சொல்றதும் கேட்கறதும் ரெண்டு வேலையுமே பகவானுடைய கிருபையாலையும் குரு பரம்பரா கிருபையாலையுமே நடந்துட்டு இருக்கு இல்லையா. இதுக்கு ஒரு வேல்யூ உண்டு இல்லையா. இந்த வேல்யூவை வந்து நாமளே வந்து டெய்லி ஹானஸ்டியா இருக்கணும். எந்த இடத்துல நம்ம ஹானஸ்டியா இருக்கணுமோ கண்டிப்பா அந்த இடத்துல ஹானஸ்டியா இருக்கணும் இல்லையா. இங்கேயும் நாம வந்து சீட்டிங் ப்ரொபென்சிட்டி காட்டவே கூடாது. மனிதனுடைய இயல்பு அது, சீட்டிங் ப்ரொபென்சிட்டி. ஓகே, அது எப்ப வேணாலும் அது டிவோட்டிக்கு வராதா அப்படின்னாக்கா கண்டிப்பா எல்லாருக்குமே வரக்கூடியதுதான். இதுல டிவோட்டி நான் டிவோட்டி எல்லாம் கிடையாது. ஆனா டிவோட்டிக்கு அது செய்யறது தப்புன்றத கண்டிப்பா தெரியும், நான் டிவோட்டிக்கு தான் தெரியாது. இதுதான் வித்தியாசம். ஓகே, பக்தன் அற்றவருக்கும் பக்தருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன? ஒன்று தவறு என்று தெரிந்த பிறகு அதை கண்டிப்பா செய்யலாம். பக்தன் அற்றவருக்கு வந்து எஸ் பரவாயில்ல, யார் பார்க்க போறாங்கன்னு சொல்லிட்டு செய்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஓகே, சோ நாம எந்த கேட்டகரி, நம்ம டிவோட்டியா நான் டிவோட்டியான்றத வந்து we only should decide. அவ்வளவுதான். நம்ம மனசுக்கு நாம பர்ஃபெக்டா இருக்கணும். ஓகே, அதுவும் நம்ம இத்தனை காலம் படிச்சதுக்கு நாம அதை வந்து கண்டிப்பா வாழ்க்கையில வந்து செயல்படுத்தணும். தமிழ்ல இது வரைக்கும் நான் அது மாதிரி கேள்விப்படல. ஏன்னா எனக்கு அந்த மாதிரி ஒருத்தங்க அப்ரோச் பண்ணி வேற வழி இல்லாம அவங்க ஏஜ்டு பர்சன் கொடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன், அண்ட் தென் ஐ ரியலி ஃபெல்ட் வெரி பேட் ஆக்சுவலி. ஓகே, so that is not the way, because I was not able to justify myself. And then next time also approach பண்ணப்போ I gave only the இந்த என்னது க்ளோஸ் புக் கொஸ்டின் ஆன்சர்ஸ் ப்ரிப்பேர் பண்ணது மட்டும் கொடுத்து, நீங்க சாப்டர் முழுசும் படிங்கோ, அதுக்கப்புறம் வந்து இந்தாங்க எழுதின கொஸ்டின் ஆன்சர்ஸ் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டேன் நான். அவ்வளவுதான். ஸோ அது மாதிரி வந்து கண்டிப்பா பண்ணக்கூடாது. பிகாஸ் பீயிங் ஏ டீச்சர்ஸ் we are only doing like that. நீங்க வெறும் டீச்சிங்கே கிடையாது. ஓகே, ஒன்லி ஸ்டூடெண்டா இருக்கிறவங்க வந்து இன்னும் நிறைய தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். எனி டைம் சீட்டிங் வந்து கண்டிப்பா. அதுக்கப்புறம் ராதிகா மாதாஜிட்ட இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணும்போது என்ன அவங்க how can you give அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு எப்படி தர்ம சங்கடமா இருந்ததுன்னா கொடுக்கலாமா கொடுக்க கூடாதுன்ற ஒரு மனசு, கொடுக்கலன்னா அவங்க அவ்வளோ ஃபீல் பண்றாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஆனா நெக்ஸ்ட் டைம் ஐ ஹேண்டில் இன் a different way. அதுக்கப்புறம் அவங்க கேட்கவே இல்லை என்கிட்ட. she understood. ஓகே, ஸோ நம்ம
எங்க கருணை புரியணும்ன்றது வந்து ரொம்ப முக்கியம். when they have the access to the question, அதை மட்டும் படிச்சுட்டு வந்து தான் எழுதுவாங்க இல்லையா? அப்புறம் எதுக்கு இந்த எக்ஸாம்? தட் இஸ் நாட் த ரைட் வே இல்லையா? அப்ப படிச்சவங்களுக்கும் படிக்காதவங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? இந்த எவாலுவேஷன் போகும் இல்லையா? ஸோ திஸ் ஐ ஃபெல்ட் வெரி பேட் பர்சனலி. அதனால தான் உங்களுக்கு நான் சொல்றேன். அதனால இந்த தவறு மட்டும் நீங்க யாரும் செய்திடாதீங்க. பிகாஸ் யூ வில் ரிக்ரெட் யுவர் செல்ஃப். ஓகே, யாரும் கேட்கவும் கூடாது, யாரும் கொடுக்கவும் கூடாது. போனா போது நமக்கு அந்த மாதிரி ஒரு இயல்பு உண்டு இல்லையா? ஆனா கண்டிப்பா செய்யக்கூடாது. ஓகே, சாஃப்ட்னஸ் யூஸ் பண்ணும்போது நம்மள வந்து people will sit on our heads. அப்ப நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஓகே, ஸோ டோன்ட் டூ சச் திங்ஸ். கேட்கறவங்களுக்கும் அந்த மனசு வரக்கூடாது. இன்ஃபேக்ட் ஐ யூஸ் டு ஸ்பீக் வித் ராதிகா மாதாஜி ஓவர்ஸ் கொஸ்டின் பேப்பர் பிகாஸ் அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் வரும். ஷீ டேக்ஸ் அட்மின் ஒர்க் ஃபார் தட். நான் ஜென்ரலாவே வந்து கேட்பேன், எப்படிமா கொஸ்டின்ஸ் பரவாயில்லையா இருக்கா, ரொம்ப டஃபா இருக்காங்க. அதை கூட ஆஃப்டர் 1 or 2 times ஐ ஸ்டாப். பிகாஸ் அவங்க என்ன தவறா புரிஞ்சுக்க கூடாது. நான் ஏதோ கொஸ்டினை கேட்கறேன்னு அந்த மாதிரி ஒரு தவறுதல் வந்துச்சுன்னா தட் வில் பி ராங்ன்றதுக்காக நான் கேட்கறதே நிற்பிட்டேன். ஸோ நான் என்னுடைய இன்டென்ஷன் வேற, பட் தட் வில் நாட் பி ரைட் இல்லையா? ஸோ யூ ஷுட் நாட் ஆஸ்க். ஸோ எக்ஸாம் எழுதுறதுக்கு இப்பெல்லாம் வந்து முன்னாடிலாம் வந்து 2 நாள் 3 நாள் படிப்பேன். இப்போ 1 நாள் படிச்சு எழுதுற நிலைமைக்கு வந்துருச்சு. அந்த அளவுக்கு டைம் வந்து அலைன் பண்ண முடியல. ஸோ என்ன எழுத முடியுதோ அதுதான் எழுதிட்டு இருக்கேன் நான். அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ உங்களால வந்து எனக்கு இது மீண்டும் மீண்டும் ஒரு ரிவிஷன் தான். ஐ ஷுட் சே தேங்க்ஸ் டு ஆல் ஆஃப் யூ. ஸோ திஸ் இஸ் மை ஹானஸ்ட் கொட்டேஷன். ஸோ யூ ஆர் ஆன் த க்ளோஸ்ட் குரூப். அதனால தான் உங்ககிட்ட இவ்வளோனா ஷேர் பண்றேன் நான். ஓகே, யூ ஆர் நாட் நன் அதர் தென் மை ஃபேமிலி. ஓகே, அந்த மாதிரி நினைச்சிட்டு தான் உங்களுக்கு எல்லாத்தையுமே இது சொல்றேன் நான். ஸோ ஃபாலோ சம் ப்ராசஸ். ஐ எம் நாட் எ ஸ்ட்ரிக்ட் பர்சன். அதனால நிறைய இடத்துல எனக்கு கஷ்டம் வந்திருக்கு. ஆனா அதை வந்து அடுத்தவங்க மிஸ்யூஸ் பண்ணிக்க கூடாது. ஓகே, மாதாஜி தானே பரவாயில்லன்ட்டு. பட் ஐ யூஸ் டு பி வெரி ஸ்ட்ரிக்ட். ஒன்லி இன் த ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம் ஒன்லி ஐ எம் வெரி வெரி சோபர். ஓகே, திட் இஸ் நாட் த பிளேஸ். நான் ஸ்ட்ரிக்டா இருக்கிறதுக்கு வந்து இது வந்து ஒரு ஆர்கனைசேஷனும் அது மாதிரி கிடையாது. பட் வி நீட் டு ஹாவ் எ செல்ஃப் டிசிப்ளின் வித் அஸ். ஐ திங்க் இன் ஃபர்ஸ்ட் கேண்டோலயே வரும், 5th சாப்டர்ல தான் படிப்போம். ரொம்ப அழகா இருக்கும் அந்த ஸ்லோகம்னா, பிரபுபாதருடைய பர்பெக்ட். ஸோ செல்ஃப் டிசிப்ளின் பத்தி ரொம்ப அழகா கொடுத்துருப்பாங்க. இஃப் எ பர்சன் இஸ் நாட் செல்ஃப் டிசிப்ளின், அவன் வந்து he will not be able to progress in the spiritual life. That is a wrong thing அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ we have to speak about this actually. ஸோ இப்போ நாம எது வரைக்கும் படிச்சோம்? 8 வரைக்கும் நம்ம ஸ்லோகங்கள் படிச்சு முடிச்சோம் இல்லையா? ஒரு நிமிஷம், we'll go to the session. So any doubts? ஏதாவது டவுட் இருக்கா? அன்னைக்கு தான் கேட்டேன் மாதாஜி. ஃபர்ஸ்ட் சாப்டர்ல அந்த மாதாஜி சுய தன்னுணர்வு என்பது தற்பெருமையுடன் ஒருவன் முந்தைய ஆச்சாரியாரை மீற முயன்று தனது சொந்த ஆச்சாரியாரிடம் முழு நம்பிக்கை இருக்க வேண்டும். அந்த phrase தான் அது. ஆமா மாதாஜி, சென்டென்ஸ் தப்பு. ஓகே, சோ சென்டென்ஸ் தப்பு. யாரையும் மீற முயலக்கூடாது இல்லையா மாதாஜி? எனக்கு அந்த நான் வந்து பண்ணேன், நானும் இது பண்ணேன். அப்புறம் நீங்க விளக்கம் கொடுத்த போது நான் புரிஞ்சுக்கிட்டேன் மாதாஜி. எனக்கு அது படிக்கிற போது சந்தேகம் வந்தது. பிரேமா மாதாஜி சொல்ற மாதிரி எனக்கு அந்த சந்தேகம் வந்தது. நீங்க கரெக்டா அது விளக்கம் சொல்லிட்டீங்க. ஆமா, நான் அது உங்களுக்கு நீங்க இங்கிலீஷ்ல போய் பாருங்க, கரெக்டா இருக்கு அந்த பேராகிராஃப். நீங்க அன்னைக்கு சொன்னீங்க மாதாஜி, அதாவது யாரையுமே மீற முயலக்கூடாது இல்லையா மாதாஜி? இந்த ஆச்சாரியாரையும் நம்ம வந்து ஆக்சுவலி என்னன்னா, நாம நம்முடைய உணர்ந்து, அதாவது நீங்க கேட்ட கொஸ்டின் அந்த இதுல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குனாக்கா, சரி நம்முடைய ரியலைசேஷன். ஓகே, ஒருத்தர் வந்து ஒரு தூய பக்தி நிலை அடைஞ்சிருக்காங்கன்றது வந்து அவங்களால கண்டிப்பா எவாலுவேஷன் பண்ணிக்க முடியாது. ஓகே, இஸ் குரு ஹர் குரு ஹாஸ் டு டெல். இப்போ நமக்கெல்லாம் வந்து நம்ம குரு மகாராஜ் சொன்னாதான் வாட் லெவல் வி ஆர் என்றது அவருக்கு கண்டிப்பா தெரியும், 100% தெரியும். ஓகே, ஸோ அவர் நம்மளை பார்க்கும் பொழுது அவருக்கு வந்து நம்முடைய ஸ்பிரிச்சுவல் லெவல் என்னன்றது அவர் அழகா சொல்லிடுவார். தட்ஸ் வை, பிகாஸ் ஈஸ் எ ரியலைஸ்டு சோல். அப்படிப்பட்டவங்க தான் வந்து குருவாகவே ஆக முடியும். ரியலைசேஷன் இல்லாதவங்க வந்து குரு ஆக முடியாது. நாலேஜ் அண்ட் ரியலைசேஷன் அதை பத்தி நம்ம இப்ப கண்டிப்பா படிப்போம். ஓகே, ஸோ அப்போ உணர்ந்து அறிந்தல் இல்ல பக்குவம் அடைஞ்சவங்க மட்டும்தான் வந்து தூய பக்தி நிலையை அடைவாங்க.
சோ நாம தூய பக்தி நிலை அடைஞ்சிருக்கிறோமா இல்லையான்றது நமக்கு வந்து அதாவது அங்கீகரிக்கிறது யாரு? நம்முடைய குரு தான். ஓகே, அன்டில் குரு டெல்ஸ் வி cannot tell anything. நாம இன்னொன்னு வந்து நாம எந்த நிலையில இருக்கிறோம் நம்மளால எவாலுவேஷன் பண்ணிக்க முடியாது. தட் இஸ் நாட் த ரைட் வே ஆஃப் டூயிங் திங்ஸ். யாராவது ஒருத்தர் வந்து அந்த மாதிரி நான் குரு மிஞ்சின சிஷ்யன் அப்படின்னு, அதுதான் முந்தைய ஆச்சாரியர்னு சொன்னது அது. ஓகே, அதாவது நம்முடைய ஆச்சாரியருமே குருவை மிஞ்சின சிஷ்யன் அப்படின்றது வந்து அடுத்தவங்க தான் சொல்லணுமே வழிய நாமளே சொல்லிக்க கூடாது. அந்த குருவுக்கு மேல இருக்காம்பா அவருடைய சிஷ்யன் அப்படிங்கறத வந்து சொல்லணும். அப்படின்னா அந்த டிவோஷனல் லெவல்ல இருந்து சொல்லணும். ஓகே, அது வந்து தட் இஸ் அக்செப்டட். ஆனா நமக்கு நாமே பஃப்ட் அப் அப்படின்னா நாமளே வந்து அகங்காரத்துல வந்து எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோம்னா தட் இஸ் நாட் த வே. அப்போ நமக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு அர்த்தம். when a person is telling எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு ஒரு ஆள் சொல்றான்னாக்கா அவனுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு அர்த்தம். அங்கேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். தெரிந்தவங்க வந்து எதுவுமே வெளிப்படுத்திக்க மாட்டாங்க. தெரியாதவங்க தான் வந்து கொஞ்சமா தெரிஞ்சுட்டு நிறைய தெரிஞ்ச மாதிரி காட்டிப்பாங்க. இதெல்லாமே வந்து ஒரு மனிதனுடைய சுபாவம். இதை நாம தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ இன்னைக்கு நாம ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜாயமுதீரயேத். நஷ்டப்ராயேஷு பத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकय चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वपदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. நாம 8வது ஸ்லோகம் வரைக்கும் படிச்சோம் இல்லையா போன வாரம். இப்போ சுகதேவ் கோஸ்வாமியினுடைய குவாலிஃபிகேஷன்ஸ் எல்லாம் படிச்சோம் இல்லையா. அவர் மகாயோகி, அவர் வந்து சமநோக்கு கொண்டவர் இல்லையா. அடுத்து வந்து அவர் ஒரு ஞானி. அடுத்து வந்து அதாவது 1 பாயிண்ட் அட்டென்ஷன்னா அதாவது மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி ஒன்றின் மீது அவரால் வந்து மனதை நிலைநிறுத்த முடியும். அந்த அளவுக்கு பக்குவம். நம்ம இப்போ நீங்க எல்லாரும் கேட்டுட்டே இருக்கீங்க, உங்க மனசு வேற எங்க கூட இருக்கும். அதே மாதிரி நான் உங்ககிட்ட பேசிட்டே இருக்கேன், சடனா அங்க ஏதாவது சப்தம் வந்தாலும் அங்க என்னன்றத வந்து என் மனசு வந்து ஓடிட்டு இருக்கும். உங்களுக்கு கேட்காது. ஆனா டோருக்கு வெளியில வந்து டோர் க்ளோஸ் ஆயிருக்கு. ஆனாலும் கொஞ்சமா அந்த சப்தம் கேட்டா உங்ககிட்ட நான் சொல்லிட்டே இருப்பேன். ஆனா அந்த இடத்துல சப்தம் வந்து எனக்கு காதுல விழுமா விழாதா? அது போல 2-3 நிலைகள்ல நாம என்ன பண்ணுவோம், நம்ம மனசை வந்து அலைப்பாயும். ஆனா 1 பாயிண்ட் அட்டென்ஷன்னாக்கா அவரை சுத்தி எது நடந்தாலும் அவர் வந்து ஒன்றின் மீது மட்டுமே மனதை நிலைப்படுத்துவார். அப்படின்னா பீயிங் ஃபிக்ஸ் தான், அந்த ஸ்திரமான புத்தி கொண்டு நிலை பெறுவது. நித்ரஹ அதாவது தூக்கத்தை வென்றவர் அப்படின்னு அர்த்தம் இல்லையா. அதாவது இங்க வந்து தூக்கம் என்பது என்ன? அஜ்ஞானத்தை வென்றவர். ஆக்சுவலி உண்மையிலே வந்து அஜ்ஞானத்தை வென்றவர். ஸோ இதுக்கு நம்ம எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் கூட கொடுத்தோம் இல்லையா. என்ன எக்ஸாம்பிள்ஸ்? பௌதிகவாதி என்ன பண்ணுவான், அவனுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு அவன் ஒரு வியாபாரியா இருப்பான். அவனுக்கு டெய்லி வந்து கல்லாவுல காசு பார்த்து பழக்கம் இல்லையா. காலையில 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணா நைட் 9 மணி வரைக்குமே அவன் வந்து கல்லாவை தான் பார்த்துட்டு இருப்பான். ஸோ இன்னைக்கு ஒரு கலெக்ஷன் வந்து ஒரு 10,000 வந்துச்சு அவனுக்குன்னு வச்சுக்கோங்க. சண்டே அவன் வந்து லீவ் விடுவானா, நாளைக்கு போனாலும் நமக்கு ஒரு 10,000 வரும், போயிட்டு உட்காந்து சம்பாதிக்கலாமே, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு அவனுடைய ஒரு இலக்கோட அவன் வந்து அவனுடைய குறியெல்லாம் எது, அதாவது அந்த சம்பாத்தியம். அப்படின்னா சம்பாத்தியம் பண்றது தப்பா மாதாஜி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எனக்கு கேட்கலாம். சம்பாத்தியம் தேவை, ஆனா சம்பாத்தியம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது இல்லையா. சோ அதுவும் வந்து இறை உணர்வு கொண்டு நாம செயல்படணும், மனப்பக்குவம் கொண்டு செயல்படணும். அப்போ யூ வில் பி ஏபிள் டு டிஸ்கிரிமினேட். இன்னொன்னு அந்த சம்பாத்தியத்தை எப்படி ஸ்பெண்ட் பண்ணணும்,
அவன் என்ன பண்ணுவான், தன்னுடைய புலன் நுகர்ச்சிக்கு தான் அதை வந்து செலவழிப்பான் இல்லையா. சோ நிறைய சம்பாதிக்கணும், நிறைய ஸ்பெண்ட் பண்ணணும், நிறைய சுத்தணும் இல்லையா, நிறைய என்ஜாய் பண்ணணும். இப்படி போலாமா, இதுக்கு போகலாம், அதுக்கு போகலாம், அந்த ஊருக்கு போகலாம், இந்த ஊருக்கு போகலாம், வெளிநாடு போகலாம், அங்கே போய் இயற்கையை ரசிச்சுட்டு வரலாம் இல்லையா. எத்தனை பேர் டூர் போறாங்க இல்லையா, இன்டர்நேஷனல் டூர் எல்லாம் இருக்கு. இந்த இங்கேயுமே வந்து ரிசார்ட்ஸ் டூர் போறாங்க. ஸோ ஒன்லி ஃபார் என்ஜாய்மெண்ட், ட்ரெக்கிங் போறாங்க, ஆல் தோஸ் திங்ஸ். ஸோ அங்கே இறைவனை மையமாக வைத்து நம்ம எதுவுமே ஸ்பெண்ட் பண்றது கிடையாது இல்லையா. அதே நாம் நிறைய சம்பாதிக்கிறோம், அதை எடுத்து நம்ம வந்து சில ஒரு பகுதியை வந்து நாம இறைவனுடைய தொண்டுக்காக கொடுப்போமே அப்படின்னு போகக்கூடிய அந்த மனசு வந்து வித்தவுட் எனி எக்ஸ்பெக்டேஷன், அது அந்த மாதிரி ஒரு நிலைக்கு வரணும். ஸோ அப்படிப்பட்ட அந்த பக்குவம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ சம்பாத்தியத்தில் இருந்தாலும் கூட வெறும் கடமையாக ஆற்றக்கூடிய அந்த பக்குவம் நமக்கு இருக்கணும். நம்ம ஒரு பௌதீக நிலையில இருந்தாலும் ஆன்மீக தளத்திலிருந்து நம்முடைய மனசை வந்து இயக்கணும். அதுதான் முக்கியமான அந்த பக்குவத்தை கொண்டு வர்றது வந்து பக்தி மட்டும்தான் நமக்கு கொடுக்கும். ஓகே. ஸோ இப்போ நம்ம இந்த கண்டிஷன் சோல், லிபரேட்டட் சோல் பத்தியும் வித்தியாசங்கள் படிச்சோம் இல்லையா. ஸோ என்னென்ன வித்தியாசம் படிச்சோம், ரெண்டு பேருமே வந்து கனவு காணுவாங்க. அவங்களுடைய கனவு எப்படிப்பட்ட கனவு, பக்தியில இன்னும் நிறைய ஆன்மீகத்துல இருப்பாங்க. ஆமா, ஆன்மீகவாதி ஆன்மீக செயல்ல பத்தி இன்னும் என்ன பண்ணலாம், பகவானுக்கு ஏதாவது நம்ம ட்ரெஸ் ஆர்னமெண்ட்ஸ் கொடுக்கலாமா, ட்ரெஸ் கொடுக்கலாமா இல்லையா, நாளைக்கு வந்து நமக்கு சேவை கூப்பிட்டுருக்காங்க, ஸோ அந்த சேவையை நான் எப்படி பக்குவமா செய்யறது. தெல் பி கிரீட் ஆல்சோ. சில பக்தர்கள் வந்து கிரீட். ஓகே, ஐ ஷுட் டெல் மை ரியல் டைம் எக்ஸ்பீரியன்ஸ், ஐ கேன் டெல். ஓகே, it is not anyway ராதிகா மாதாஜி also knows, I should tell about it. ஓகே, ஸோ ஐ எம் a person, நான் வந்து எங்கேயுமே அப்படி அதாவது தள்ளி உள்ள போகிறதுக்கு நான் ரொம்ப ஹெசிடேட் பண்ணுவேன். ஆனா ராதிகா மாதாஜி சரளமா தள்ளிட்டு உள்ள போயிடுவாங்க. ஓகே, அவங்க போயிடுவாங்க, நைஸா போயிடுவாங்க அவங்க. ஸோ அந்த மாதிரி வந்து 2-3 இடத்துல தர்ஷனமும் நான் பெற்றேன். ஸோ தேட்ஸ் வேர் ஆக்சுவலி அவங்களுடைய அதாவது பகவானுடைய தொண்டுல அவங்களுக்கு அந்த ஆசை அவா என்பது நிறைய இருக்குன்றத வந்து இப்போ இந்த இதுல வந்து நான் வாசிக்கும் பொழுது அவங்க ஞாபகம் வந்துச்சு. ஐ எம் நாட் தட் கிரீட், இன்டென்ஸ் கிரீட் இல்லை எனக்கு அப்படிங்கிறது வந்து, பக்தியில கூட எனக்கு இன்டென்ஸ் கிரீட் இல்லை அப்படிங்கறது வந்து நான் நினைச்சேன். தட் இஸ் எ லேக். அது ஒரு நமக்கு ஒரு குறைதான். பக்தியில வந்து பசி இருக்கும், செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரவே கூடாது. ஆக்சுவலி போதுமென்ற மனசு பக்தியில வரவே கூடாது. வி ஷுட் ஆல்வேஸ் எஸ் இன்னும் பண்ணணும், இன்னும் பண்ணணும் அப்படின்னா அடுத்தவங்க பண்ணக்கூடிய சேவையை புடுங்கிட்டு பண்ணக்கூடாது, அது தவறு. ஓகே, அடுத்தவங்களுக்காக ஒன்று கொடுக்கப்பட்டதை வந்து அவங்க செய்வதற்கு நாம அனுமதிக்கணும். வேணா அவங்க கிட்ட நம்ம வந்து ஐ கேன் ஆல்சோ ஜாயின் யூ அப்படின்னு கேட்டுட்டு வேணா அவங்களோட ஜாயின் பண்ணிக்கலாமே ஒழிய ஒருத்தர் பண்ணிட்டு இருக்கிறத வாங்கிட்டு நாம வந்து பண்ணக்கூடாது, அது தவறு. ஸோ கிரீட் வந்து அந்த மாதிரி வருஷம் அப்போ அவங்க மனசு நோகும். எந்த ஒரு செயலுமே அடுத்தவங்க மனசை நோக வைக்கிற மாதிரி செய்யக்கூடாது. ஐ எம் நாட் ஏ பர்சன் இன் தட். அதுல போயிட்டு நம்ம வந்து பண்ணணும், நான் வாய்ப்பு கிடைச்சா கூட நான் வந்து நொக்கிட்டு போகணும்ன்ற அந்த உணர்வு எனக்கு கிடையாது. ஸோ பேசிக்கலி எனக்கு ஒரு ஹெசிடன்ட் எப்பவுமே உண்டு. எந்த இடத்துலையுமே டக்குன்னு போயிட்டு நான் பண்ண மாட்டேன். ராதிகா மாதாஜி அப்படி கிடையாது, போயிடுவாங்க உள்ள நுழைஞ்சு போயிட்டு எல்லாம் பார்த்து முடிச்சுட்டே வந்துருவாங்க அவங்க. அதுக்கப்புறம் தான் நான் அதையும் எப்பயாவது அதிசயமா அவங்கள நான் மீட் பண்ணா அந்த சந்தடி சாக்குல நானும் போயிட்டு அதை பார்த்துட்டு வந்துருக்கேன். இதுதான் நடந்திருக்கு. திஸ் இஸ் ஹவ் ஆக்சுவலி, அதாவது ஒரு ஆன்மீக தளத்துல இருந்து ஆசை என்பது கண்டிப்பா இருக்கணும். ஆனா அது நம்ம வந்து அடுத்தவங்களுடைய சேவையை வந்து வாங்குற மாதிரி இருக்கக்கூடாது. தட் இஸ் மஸ்ட். அது பண்ணக்கூடாது. பட் யாருக்குமே தொந்தரவு கொடுக்காம நம்ம போய் பார்த்துட்டு வர்றதுல தவறு ஒன்றும் கிடையாது. ஸ்டில் அதை கூட நான் வந்து ஃபீல் பண்ணுவேன் நான். ஸோ அது தவறுன்றத வந்து நான் நிறைய வாட்டி யோசிச்சுருக்கேன். ஆனா என்ன பண்ண முடியாது, நம்ம பிறந்ததுல இருந்து வந்த சுபாவம் வந்து ஒரு நாள்ல கண்டிப்பா மாத்தி அமைச்சிக்க முடியாது இல்லையா. அதனால அந்த ஒரு யாராவது அழைச்சி நீ இதை பண்ணுமா அப்படின்னு சொன்னாக்கா நான் பண்ணுவேன், இல்லைன்னா நானா போய் கேட்பேன் வருவேன். ஆனா அப்படியே ஜஸ்ட் லைக் தட் வந்து கண்டிப்பா நான் போகவே மாட்டேன். நான் அது எனக்கு வரவே வராது. எனக்கு அவங்க ஏதாவது தப்பா நினைச்சிருவாங்களோ, உண்மையில அவங்க தப்பா கூட நினைச்சிருக்க மாட்டாங்க, ஆனா எனக்கு இருக்கக்கூடிய ஹெசிடென்ட் இந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஆன்மீகத்துல வந்து இப்படிதான் இருக்கணும். கொஞ்சம் இந்த கிரீட் என்பது இந்த லெவல் கண்டிப்பா இருக்கலாம், இட் இஸ் அன் அக்செப்டட். ஆனா அடுத்தவங்களுடைய சேவையை வந்து நாம வாங்கிட்டு அவங்க மனசை நோகடிக்க கூடாது. திஸ் இஸ் செகண்ட் பார்ட். பௌதிகவாதி என்ன பண்ணுவான், அபகரிக்கிறது இல்லையா. சோ பௌதிகவாதி என்ன பண்ணுவான், ஒருத்தர் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டம் எப்படி இருக்கு, ஒருத்தனுடைய சரிவு இன்னொருத்தருடைய ஏற்றம் அந்த மாதிரிதான் இருக்கு இல்லையா. பிசினஸ்லயே அப்படிதான் இருக்கு. ஸோ காம்படிஷன் அந்த மாதிரி ஒரு நிலை. அதனால ஒருத்தர் என்ன பண்ணுவான், அவங்க இலக்கு வந்து ஃபுல் எக்கனாமிக் டெவலப்மெண்ட் இல்லையா. அவன் ஃபுல் பௌதிகவாதி, இவன் ஃபுல் ஆன்மீகவாதி. ஸோ இருவருக்குமே இலக்கு கண்டிப்பா உண்டு.
இல்லையா? அந்த மாதிரி 2 பேருமே அலர்ட்டா தான் இருப்பாங்க. அவங்க செய்யக்கூடிய செயல்கள் எந்த இடத்துல நஷ்டம் வரும், எந்த இடத்துல நமக்கு லாபம் வரும்னு பௌதிகவாதி நினைப்பான். அதை தெரிஞ்சுட்டு தான் அவன் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுவான் இல்லையா? இப்போ எல்லாருமே ஸ்டாக் மார்க்கெட்ல போட்டிருப்பாங்க. இப்போ இந்த வார் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கிறதுனால நிறைய இடத்துல ஸ்டாக், ஈவன் ட்ரம்ப் வந்த பிறகு நிறைய ஸ்டாக் வந்து டம் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஏன்னா நிறைய பாலிசிஸ் சேஞ்சு, அதனால வந்து ஸ்டாக் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லா விழுந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எப்பெல்லாம் ஸ்டாக் விழுதோ அப்பெல்லாம் தங்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய விலையாயிடும். ஏன்னா ஜனங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா ஸ்டாக்ல போயிட்டு இன்வெஸ்ட் பண்றதுக்கு பதிலா திஸ் இஸ் வாட் மை சிஸ்டர் டோல்ட், அதனால எனக்கு இந்த எக்கானமி பத்திலாம் எனக்கு எதுவும் தெரியாது. ஸோ எங்க என்ன இன்வெஸ்ட்மெண்ட் கொமோடிட்டிக்கு போயிடுவாங்க, இல்லைன்னா சில பேர் வந்து இந்த தங்கத்துல போய் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அப்ப என்ன ஆகும்னா தங்கம் விலை வந்து தூக்கி அடிக்கும், நிறைய விலை. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைக்கு போயிடும். ஸோ நிறைய பேர் டிமாண்ட் நிறைய ஆயிடுச்சு, சப்ளை இல்லைன்னா என்ன பண்ணுவான், உடனே அவன் ஏற்றி விட்டுருவான். இதெல்லாம் அவ்வளவுதான். ஸோ அந்த மாதிரி 2 பேருமே அலர்ட்டா தான் இருப்பாங்க. இந்த இடத்துல பௌதிகவாதி இப்படி இருப்பான், ஆன்மீகவாதி எப்படி, அவன் வந்து செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து தன்னுணர்வு பாதையில போகிறதுக்கான மார்க்கத்தை தேடிக்குவான் இல்லையா? ஸோ இன்னும் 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 நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய உணர்ந்து அறியக்கூடிய செயல்கள் நிறைய கேட்கணும், சவணம் நிறைய பண்ணணும், ஒரு ஆச்சாரியரை பார்க்கணும், அவருக்கு சேவை பண்ணணும் இல்லையா, ஒரு குருவனைய பார்க்கணும், அந்த மாதிரி ஒரு இது. கோயிலுக்கு போயிட்டு வந்து நம்ம வந்து அங்க என்ன சேவை இருந்தா செய்யணும் இல்லையா? அப்படின்லாம் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு சீனியர் டிவோட்டியை வந்து அழைச்சிட்டு வரணும், அவங்களுக்கு வந்து கௌரவிக்கணும். ஸோ இது எல்லாமே வந்து அவனுடைய எண்ணங்களா இருக்கும். ஓகே, இது வந்து ஒரு பக்தன் அவனுடைய இலக்கு இதெல்லாம் இருக்கும். ஆக்சுவலி when you have அசோசியேஷன் கண்டிப்பா நமக்கு வந்து தடை கற்கள் எல்லாம் நீங்கி நம்ம மேலும் இதெல்லாமே வந்து ஸ்ரவணத்தினால அவன் கேட்டிருப்பான். அது அப்படியே பரிபாலிக்கணும்ன்ற அந்த இன்டென்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா போயிட்டே இருக்கும் அவனுக்கு வந்து. ஓகே, ஸோ இந்த மாதிரி இந்த இருவருடைய செயல்பாடுகளுமே வந்து சென்று கொண்டே இருக்கும். இதுக்கு இன்னும் எக்ஸாம்பிள்ஸ் யாராவது சொல்ல முடியுமா? ஸோ நம்ம வந்து விவசாய ஆத்மிகா புத்தி ஏகேக குரு நந்தனா இல்லையா? அதாவது நம்ம என்னது என்ன ரியலைஸ்ட் நாலேஜ் நமக்கு வரணும்னாக்கா நம்ம நல்ல தத்துவதர்ஷி கிட்ட வந்து என்ன பண்ணணும், we need to surrender ourselves. ஒரு குரு இடத்துல நம்ம சமர்ப்பணம் ஆகணும் இல்லையா? அவர்கிட்ட வந்து அடக்கத்தோடு கேள்விகள் கேட்கணும் இல்லையா? தத்விதி பிரணிபாதேனா பரிகிருஷ்ணேனா சேவையா. ஸோ இதுவும் வந்து சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரியான இதெல்லாமே நிறைய வந்து தத்துவங்களை தெரிஞ்சுக்கிறது, நாலேஜ், இதெல்லாமே நாலேஜ். ஆனா இந்த நாலேஜை வந்து நம்ம உணர்ந்து அறியக்கூடிய அந்த பக்குவம் வரணும் இல்லையா? அப்பதான் உண்மையிலேயே நம்ம வந்து ஏத்துக்கொள்ளக்கூடிய பக்குவம். ஸோ அதை உண்மையிலேயே அதை ஏத்துக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவம் வரணும்னா நமக்கு யாரோட நாலேஜ் பிளஸ் அசோசியேஷன், சாது சங்கம், இது 2 இருந்தாதான் நம்ம வந்து உணர்தலுக்கான மார்க்கமே நமக்கு செல்லும். அசோசியேஷன் இல்லைன்னா வெறும் வறண்ட தத்துவங்கள் மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்கும், உணர்ந்தறியக்கூடியது எதுவுமே நமக்கு கிடைக்காது இல்லையா? இது நம்ம ரியலைசேஷன் வரணும்னா we need to be in the association. ஸோ இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒருத்தருக்கு வந்து ஐ ஹவ் சர்வ்ட் கிருஷ்ணா அப்படின்ற, அதாவது அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் வருதுன்னு வச்சுக்கோங்க, திருப்தி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து பக்தியில வந்து அவங்களால இன்னும் மேலும் மேலும் வந்து முன்னேற முடியாது. ஸோ இது வந்து தடை கற்கள். அப்படின்னா இன்னும் நிறைய பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஆர்வம் இருக்கணும். ஆர்வம் கொண்டு இன்னும் வந்து செயல்படவும் செய்யணும். ஓகே, இது ஃபர்ஸ்ட் ரகம். அடுத்து இதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம வந்து சொல்லணும்னாக்கா அர்ஜுனர் எடுத்துக்கலாம். நம்ம அர்ஜுனர் எவ்வளவு காலம் கிருஷ்ணரோட இருந்தார், யாராவது சொல்ல முடியுமா? கிருஷ்ணர் இந்த பிரபஞ்சத்தை விட்டு கோலோகம் போற வரைக்குமே கிருஷ்ணரோட தான் சம்பந்தப்பட்டிருந்தார் இல்லையா? he spent lot, அவருடைய காலம் எல்லாமே முழுவதுமே அவர் வந்து அவருடைய சேவகனாகவும் நண்பனாகவும் இல்லையா, உறவினன் மைத்துனனாகவும் இப்படி எல்லா நிலைகளிலுமே வந்து அர்ஜுனர் வந்து கிருஷ்ணரோட இருந்திருக்காரு. ஆனா ஒரு முறை வந்து, அதாவது கடைசி அந்த 18th சாப்டர் 19th சாப்டர்லாம் வரும். 19th சாப்டர்ல தான் இதெல்லாம் நிறைய வரும். அந்த 18th சாப்டர்ல வரும், ரொம்ப அழகா இருக்கும் அந்த சாப்டரே வந்து. காலையில உங்களுக்கு நான் விளக்குனேன் இல்லையா? ஸோ வரும் வழியில வந்து அவரால் வந்து பெண்களை காப்பாற்ற முடியறது கிடையாது. கிருஷ்ணர் இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கினார், முகமே வந்து வாடி போயிடுறது அவனுக்கு. யாருக்கு? அர்ஜுனருக்கு இல்லையா? ஸோ அவ்வளவு சோர்வான ஒரு உணர்வோட அவனுடைய பொலி விழந்து அரண்மனைக்கு வந்தப்போ யுதிஷ்டிர மகாராஜ் வந்து ரொம்பவுமே வருத்தப்படுறார். ரொம்ப, அதாவது பார்ப்பதற்கே கம்பீரமா அழகா இருந்த அர்ஜுனனுக்கு என்ன ஆயிற்று,
அவன் இவ்வளவு பொலிவிழந்து இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய உன்னை யாராவது வந்து இன்சல்ட் பண்ணிட்டாங்களா, ஸோ இப்படிலாம் நிறைய அடுக்கடுக்கா கொஷின்ஸா கேட்பாரு. ஆனா அது கடைசியில தான் வந்து அவர் வந்து ஒரு டவுட் வரும். எதுவுமே இல்லைனாக்கா கிருஷ்ணர் ஏதாவது போயிட்டாரான்னு அவர் வாயை திறக்கிறப்பவே he will burst out actually. ஓகே, அப்போ வந்து அர்ஜுனர் வந்து அழுவார் ஆக்சுவலி அந்த இடத்துல. ஸோ அந்த இன்டென்ஸ் செப்பரேஷன் வந்து அர்ஜுனர் வந்து சொல்லுவார் ஆக்சுவலி. ஸோ அதாவது he feels எல்லாமே எதுவுமே ஏதுமற்ற நிலையில இருக்கேன் நான் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகா சொல்லுவார் அர்ஜுனர். அது ஸோ அந்த ஒரு இது வந்து அப்படின்னா இவ்வளவு நாள் பகவான் அவரோட தான் இருந்தார், பிசிக்கலியே இருந்தார், உடன் இருந்தார், ஹிருதயத்துல பரமாத்மாவாகவும் இருக்கார் எல்லோருக்குமே. ஆனா அவருக்கு வந்து அவரை உணர்ந்தும் இருக்கார், அவருடனும் இருந்திருக்கார். ஆனா ஸ்டில் பகவான் இல்லையே என்ற அந்த ஆதங்கம் அவருக்கு இல்லையா. சோ அந்த அப்படின்னா என்ன அர்த்தம், இன்னும் அவருக்கு சேவை, இத்தனை சேவை பண்ணியிருக்கோம், நாமளா இருந்தா என்ன பண்ணிருப்போம், அவர் சொன்னபடி தானே போர் புரிஞ்சேன் நானு, அவ்வளவு பெரிய அழிவுக்கு நான் வந்து காரணமாச்சு இல்ல, அந்த பாவம் எல்லாம் வந்துச்சு இல்ல, இப்படிலாம் யோசிப்போம்ல, நான் நிறைய சேவை பண்ணிட்டேன்ப்பா சோ கிருஷ்ணருக்கு, இன்னும் என்ன சேவை பண்ணணும் நானு அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம் இல்லையா. ஆனா அவர் அப்படி கிடையாது, போருமே நம்ம செஞ்ச சேவை. இப்ப நீங்க ஏதாவது சேவை பண்ண போனீங்கன்னா கூட போரும் நீ செய்யற சேவை அப்படிங்கறது எல்லாமே நமக்கு சொல்லக்கூடியவங்கள நம்மளை சமாதானப்படுத்தி எஸ் திஸ் இஸ் ஒன்லி எனஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டத்துல தான் நாம் இருக்கோம். ஆனா அர்ஜுனர் அத்தனை ஆண்டுகள் பகவான் இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கும் பொழுது 125 இயர்ஸ் அவருக்கு இல்லையா. சோ அப்படி அந்த நிலை அப்படின்னா 125 ஆண்டுகள்ல அவர் கணீசம் ஒரு 100 ஆண்டுகள்னா அவரோட இருந்திருப்பார் இல்லையா. சோ இங்க போறது அங்க வர்றது இல்லையா, அஸ்தினாபுரத்துல இருந்து துவாரகைக்கு போறது, அதுக்கப்புறம் வந்து ஒரு இதுக்கு போறது என்னது மதுராவுக்கு போறது, இந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து அவங்க பார்த்திருக்காங்க. ஆனாலும் பகவான் அந்த அத்தனை ஆண்டுகள் அவர் கூட இருந்தும் அவர் கிளம்பின பிறகு அவருக்கு தொண்டு இவ்வளவு செஞ்சேன்னு அவங்க என்னைக்குமே நினைக்கல. இன்னும் தொண்டு புரிவதற்காக அவர்கள் எப்பொழுதுமே தயாராக இருந்தார்கள். அவர் கிளம்பின பிறகு கூட நாரதர் சொன்ன ஒரே வார்த்தை ஏற்றுக்கொண்டு எஸ் இனிமே நம்ம கிளம்பணும்ட்டு கிளம்பி, யாருக்கு ஒவ்வொருத்தரும் கிளம்பி போயிடுறாங்க. யுதிஷ்டர் மகாராஜ் யாருக்குமே சொல்றதில்ல, அவரும் கிளம்புறாரு. அவரும் கிளம்பின பிறகு 4 தம்பியர்களுமே கிளம்பிடுறாங்க. ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர். அதன் பிறகு யார் கிளம்புறாங்க, குந்தி வந்து ஐ திங்க் ஷி ஆல்சோ லீவ்ஸ், பட் அவங்க அதே இதுக்கு போறது இல்ல, அவங்க ஷி டேக்ஸ் அ டிஃபரெண்ட் காட்டுக்கு போயிட்டு அவங்க வந்து அவங்களுடைய இதை வந்து இறுதி காலத்தை முடிக்கிறாங்க. அடுத்து திரௌபதியும் போறா, அடுத்து பின்னாடியே வந்து சுபத்ரையும் போறாங்க. ஓகே, இவங்க எல்லாருமே வந்து ஒருத்தராவும் கிளம்பிடுறாங்க. யாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறது கூட கிடையாது. சோ நான் இப்படி போறேன் நீ இப்படி வர அப்படிங்கிற அந்த இதெல்லாமே எதுவுமே கிடையாது. தட்ஸ் ஹவ் ஆக்சுவலி. சோ அதாவது இன்னும் அந்த சேவை, இப்போ கிருஷ்ணர் சொன்னா அது செய்யணும், அவ்வளவுதான். தட் இஸ் எ சேவா. எனிதிங் லார்ட் நமக்கு இன்ஸ்ட்ரக்ட் பண்றது எல்லாமே சேவை தான் இல்லையா. எனிதிங் நம்ம குரு சொல்றதும் சேவை தான். அதை மட்டும்தான் நம்ம வந்து பரிபாலிக்கணும். ஓகே, புரிஞ்சுக்கணும், செயல்படணும், இது ரொம்ப முக்கியம். சோ இதுல அர்ஜுனருடையது ரொம்ப இது. இன்னொரு எக்ஸாம்பிள் யாராவது சொல்ல முடியுமா, யாராவது இந்த மாதிரி? மாதவேந்திரபுரி என்ன செஞ்சார், யாருக்காவது ஞாபகம் இருக்கா? மாதவேந்திரபுரி சைத்தன்யரோட இருந்தார். மாதவேந்திரபுரி வந்து சைத்தன்யரோட இல்லையே, குரு ஈஸ்வரபுரி தான் சைத்தன்ய மகாபிரபுடைய குரு. அவருடைய குரு தான் மாதவேந்திரபுரி. ஓகே, மாதவேந்திரபுரி வந்து 90 வயசா, 90 வயசுக்கு மேல இருக்கும் பொழுது கோவர்தனத்துல தான் இருந்தார். கோவர்தனத்துல இருக்கக்கூடியவர் யாரு, கோபால்ஜி இல்லையா. வெயில் காலத்துல அவருக்கு வெப்பம் தாங்க முடியலன்றதுக்காக அவர் சொல்வார், நீ போயிட்டு மாதவேந்திரா நீ போயிட்டு நீலாச்சல்ல போயிட்டு சந்தனத்தை வாங்கிட்டு வா, அந்த சந்தனம் போட்டாதான் எனக்கு வந்து இந்த வெப்பத்தை என்னால வந்து தாங்க முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்வார். அந்த வயோதிக காலத்துல 90 வயசுல 1000 மைல்கள் தூரம், அட்லீஸ்ட் 1000 மைல்ஸ் டிஃபரன்ஸ் இல்லையா. அதாவது மலையநாடுக்கு போவார். அதுக்கப்புறம் வந்து அதாவது நீலாச்சலுக்கு வரணும், விருந்தாவனத்துல இருந்து நீலாச்சலுக்கு வரதுக்கு வந்து 1000 மைல்களுக்கு மேல. ஓகே, சோ அப்படி இருந்தும் அவர் வந்து வித்தவுட் எனி செகண்ட் தாட் இல்லையா, செயல்பட வைப்பார் பகவான், வந்து அவரை செயல்பட வைப்பார். பகவான் எப்பயும் விட்டு போறது இல்லை. ஆனாலும் அவருடைய சமர்ப்பணத்தை அங்க பார்க்கணும். 90 வயசுல நாம இப்ப 20-30 வயசு இந்த வயசுக்கே நம்ம போக மாட்டோம். யாராவது கேட்டோம், கண்டிப்பா போவோமா, உடம்பு முடியல, எல்லாமே முடியல, எனக்கு அது முடியல இது முடியல, பேக் பெயின் கால் வலி எல்லாமே சொல்லுவோம் நம்ம இல்லையா. சோ அந்த காலகட்டத்துல அப்படி கிடையாது. சமர்ப்பணம் என்பது அப்படி இருக்கணும் நம்ம
சரணாகதி. இன்னைக்கு காலையில யாராவது NND பிரபுஜி கிளாஸ் அட்டென்ட் பண்ணீங்களா? வாஸ் a wonderful session actually. அந்த செஷன் எஸ்பெஷலி டீச் பண்றவங்களும் சரி, கேட்கறவங்களும் சரி, எல்லாருமே அட்டென்ட் பண்ணணும். யாருக்குமே வந்து பக்தியில நான் வந்து பெரிய ஆள் ஆயிட்டேன் அப்படிங்கிற உணர்வு என்றைக்குமே வரக்கூடாது. இட் இஸ் ஒன்லி த மெர்சி, இல்லையா? ஸோ நிறைய பேர் இப்போ வந்து 18 நாள் படிச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து செகண்ட் லெவல் பண்ணியிருப்பாங்க ஸ்டூடெண்ட்ஸு, இல்லையா? ஸ்டூடெண்ட்ஸ் வில் ஹாவ் த கிராட்டிடியூட், அது வேற. ஆனால் டீச்சர் ஷுட் நெவர் ஹாவ் தட் ப்ரைட். ஓகே, நான் இத்தனை பேருக்கு பண்ணேன், இத்தனை பேருக்கு சொல்லி கொடுத்தேன், இத்தனை பேர் செய்தேன், அந்த ப்ரைடே இருக்கக்கூடாது. சரி, நாமளே இங்க உட்கார்ந்து இருக்கிறது பிளாட்ஃபார்ம் யாருடைய கருணையால்? எல்லாம் வல்ல இறைவன் குரு பரம்பரானுடைய கருணையால தான் நம்ம இங்கெல்லாம் உட்கார்ந்துருக்கோம், இல்லையா? அதை உணரணும். ஸோ அப்படி நம்ம எந்த கிரெடிட்டுமே எடுத்துக்கிறதுக்கு நமக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது இந்த இடத்துல. ஸோ அந்த இதை வந்து ரொம்ப அழகா இன்னைக்கு வந்து NND பிரபுஜி வந்து ரொம்ப அழகான கிளாஸ் இன்னைக்கு. இட்ஸ் எவ்ரிதிங் பிகாஸ் ஆஃப் த மர்சி ஆஃப் த குரு அண்ட் த லார்ட். இதை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுட்டா நம்ம நிமித்த மாத்திரம்தான் செயல்பட்டு இருக்கோம் அப்படின்றத வந்து ஃபர்ஸ்ட் நம்ம இதுலயே நமக்கு வந்து என்னது கம்பேரிஷன், இதுலயே வந்து நமக்கு வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் ஆர்கனைசேஷன்ல ஒண்ணு மட்டும் ஐ வாண்ட் டு ஷேர் யூ வித் யூ ஆல். ஸ்பிரிச்சுவல் ஆர்கனைசேஷன் வந்த பிறகு நாம வந்து இவந்தோ இந்த லீட் பொசிஷன், லீட் சர்வெண்ட், நான் லீடர்னா லீடர் கிடையாது இந்த இடத்துல. யாருமே வந்து கிரேட் கிடையாது இந்த இடத்துல. we are all நார்மல் ஹியூமன் பீயிங்ஸ் தான். ஓகே, ஆனா இந்த லீட் ரோலுக்கு இருக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டிஸை வந்து ஃபில் பண்றதுக்கு எனக்கு நிறைய தடை கற்கள் இருக்கு. எனக்கு அது அன்றாட வாழ்க்கையில நான் நிறைய பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனாலும் எப்படியாவது பகவான் வந்து வழி கொடுப்பாருன்னு ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும்ன்றதான் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். ஆனா இந்த லீட் ரோல்ன்றது வந்து இட் இஸ் நாட் எனிதிங், நமக்கு ஒரு பெரிய பவர் பொசிஷன் எதுவுமே கிடையாது. இட்ஸ் ஆஸ் குட் ஆஸ் ஒரு சர்வெண்ட் தான், அவ்வளவுதான். மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. ஸோ இங்க வந்து ஃபெசிலிட்டேட்டர் தான் நான் பண்ணிட்டு இருக்கேன், நான் மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. ஓகே, நானும் மற்றவங்களை போல ஒரு மனுஷி தான், அவ்வளவுதான். ஸோ அப்படி இருக்கும்பொழுது இதுல எந்த கிரெடிட்டுமே எடுத்துக்கிறதுக்கு நமக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது. இதுல நமக்கு வந்து வி ஷுட் நெவர் கம்பேர். அதுல வந்து கம்பேரிஷனே வரக்கூடாது. அடுத்து வந்து பக்தியில வந்து நம்ம வந்திருக்கிறதே எதுக்கு? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய காம, குரோத, லோபம், மோகம், மதரம், அக்ஷரம் இதெல்லாம் நம்ம தூக்கி போடுறதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அதுக்குதான் பக்தி பாதைக்கே வந்திருக்கோம். இங்கே வந்த பிறகு கூட நம்ம அதே கம்பேரிஷன், இல்லையா? அதே வந்து ஒரு நோஸ்கட்டு, இல்லையா? இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து செயல்படுறோம், இல்லையா? எஸ், ஐ ஹாவ் கிவன் அ டைரக்ட் ஹிட், இல்லையா? அந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து செயல்படுறோம். அப்போ நமக்கு அந்த அதாவது எதையுமே வந்து அன்பு கொண்டு நம்ம சொல்லணும். அந்த வார்த்தைகள் வந்து அன்பு கொண்டு போகணும். அப்ப அது என்றைக்குமே கடைசி வரைக்கும் இருக்கும். நம்ம ஒருத்தரை வந்து பழி வாங்கிட்டோன்ற அந்த எண்ணத்தோட ஸ்பிரிச்சுவல் ஆர்கனைசேஷன்ல நம்ம வேலை பண்ணோம்னா அது இட் வில் நாட் லாங் லாஸ்ட் ஆக்ட். இன்னைக்கு நிறைய கருத்துக்கள், ஆனா NND பிரபுஜியோட கிளாஸ் சொல்லி இன்னொரு முறையோட கேட்கணும்னு தோணுச்சு எனக்கு. ஆனா எனக்கு டைம் இப்போ இல்லை, எப்பயாவது ஃப்ரீ டைம்ல தான் கேட்கணும். இட் வாஸ் a wonderful session. ஸோ சில காலகட்டங்கள் எல்லாமே அது நமக்கு கண்டிப்பா தேவை. யாருமே இங்க கிரேட் கிடையாதுங்கிறத வந்து இன்னைக்கான செஷன் ரொம்ப அழகா எடுத்தார். ஆனா அதுதான் உண்மையான நிலை கூட. அதை நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். வி ஷுட் நெவர் திங்க் நமக்கு இது வந்து ஒரு ஆர்கனைசேஷன் கிடையாது. நம்ம வி ஆர் ஒர்க்கிங் சம்வேர். அதனால வந்து இந்த இடத்துல பொலிட்டிக்ஸ் பண்றது, பேக் பைட்டிங் பண்றது, இல்லையா? இது எல்லாமே நடக்கிறது. ஸோ அதெல்லாம் வந்து இட்ஸ் பிரஜல்பா பண்ணாதன்னு நாமளே சொல்லி கொடுத்துட்டு நாமளே பிரஜல்பா பண்ணிடுறோம், இல்லையா? ஸோ அது வந்து தட் இஸ் நாட் த ரைட் ஆட்டிடியூட். அதை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். நான் நீங்க எதுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் டிஸ்கஸ் பண்றேன்னா, நீங்க யாரும் தவறிழைச்சுங்கிறதுக்காக கிடையாது. இட் இஸ் குட் டு நோ. இதை நீங்க வந்து வேற இடத்துல நீங்க எங்கேயாவது உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல இந்த மாதிரியான சூழ்நிலைகள் கண்டிப்பா நீங்க எல்லாரும் ஃபேஸ் பண்ணுவீங்க, இல்லையா? அப்ப நீங்க எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் உங்ககிட்ட எடுத்துரைக்கிறேன். அப்ளை த நாலேஜ். அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ் ரொம்ப முக்கியம். படிச்சா மட்டும் பார்த்தாது, we need to apply. அப்பதான் நமக்கு வந்து அந்த ஹம்பிள்னஸ் இதெல்லாமே நம்ம வந்து பயிற்சி செய்ய முடியும், இல்லையா? ஸோ அந்த சந்தனத்தை வாங்கிட்டு வர. ஸோ இது வந்து ஃபார் த ஸ்பிரிச்சுவலுக்கு 2 எக்ஸாம்பிள்ஸ் நம்ம படித்தோம், இல்லையா? ஒன்று வந்து அர்ஜுனருது, இன்னொன்று வந்து மாதவேந்திர பூரிது, இல்லையா? ஏன் இதெல்லாம் உங்களுக்கு எடுத்துரைச்சிட்டு இருக்கோம்னாக்கா, இப்போ எக்ஸாம்பிள் சொன்னா உங்களுக்கு ஈஸியா உங்களுக்கு வந்து புரிஞ்சுக்க முடியும், இல்லையா?
சோ கோபால்ஜி அப்படின்னா லார்ட் கிருஷ்ணா டெல்ஸ் நீ போய் எடுத்துட்டு வா அப்படின்னு. மாதவேந்தர் புரிக்கு வந்து கனவுல வந்து, அதாவது அந்த அந்த இதுவும் நம்ம அந்த இதுவும் படிச்சிருக்கோம் இல்லையா, அவருக்கு பால் கொடுத்தது இல்லையா, ஒரு சிறு பையன் கோபால் என்ற பையன் வந்து பால் கொடுத்தது இல்லையா, அந்த ஸ்டோரியும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த ஸ்டோரியும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மறந்துருப்பீங்க. சோ அப்படியே அதே கோபால்ஜிக்காக வந்து அவர் வந்து 90 வயதுல, தள்ளாடக்கூடிய வயதுல வந்து 1000 மைல்களை கடந்து சென்று சந்தனத்தை எடுத்துட்டு வந்து கோபால்ஜிக்கு போடுறாரு. சோ அப்போ அங்கே என்ன இருக்கு, முடியாத ஒரு செயல் அப்படின்னா அவர் வந்து உடல் தளத்துல இருந்து செயல்படலன்னு அர்த்தம். அவருக்கு வெறும் பக்தி இங்க இருக்கு இல்லையா, ஏகாந்த மதிஹி, அந்த நிலையில அவர் வந்து நிலை பெற்றிருக்கிறார் என்று அர்த்தம். ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்மளால அந்த மாதிரி செயல்பட முடியாது. சத்தியுகத்துல இருக்கிற மாதிரியோ, துவாபர யுகத்துல இருக்கிற மாதிரியோ, திரேதா யுகத்துல இருக்கிற மாதிரியோ நமக்கு செயல்படக்கூடிய என்விரான்மெண்ட் நமக்கு கிடையாது. சுற்றுப்புற சூழல் அப்படி கிடையாது. நமக்கு ஒன்றே ஒன்று இருக்கு, நாம ஜபம். அதை நாம மன தூய்மையோட சொல்லணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்படின்னா இங்க மன தூய்மை எனப்படுவது ஒரே நிலை கொண்டு இறைவனுடைய பாதங்களை எண்ணிக்கொண்டு சொல்லணும். அதுதான். சோ அந்த ஒரு நிலை வரும்போது நம்ம கிட்ட தேவையில்லாதெல்லாம் நம்மளை விட்டு விலகிடும். ஸோ நெக்ஸ்ட் ஐ திங்க் உங்களுக்கு ஜடபாரதரை பத்தி நான் போன கிளாஸ்ல சொன்னேன். இப்போ 3 எக்ஸாம்பிள்ஸ் ஆயிருக்கு. இப்போ நம்ம இது வேத சாஸ்திரங்கள்ல இன்னொரு ரெஃபரன்ஸ், அதாவது கர்மிக்கு இல்லையா, நம்ம வந்து கர்மிக்கு வந்து மன்னர் வந்து புரூரவா அப்படின்னு ஒருத்தர். ஆக்சுவலி இது வந்து என்னுடைய செஷன் அப்படின்னா, நான் படிச்ச செஷன் அப்போ பிரபுஜி எப்பயோ சொன்னது, அது மட்டும் உங்களுக்கு இப்ப நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். அவர் வந்து அவ்வளோ சென்ஸ் என்ஜாய்மெண்ட்டாம், அவ்வளோ சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ல இருப்பாராம். அவர் பண்ணக்கூடிய செயல்கள் எல்லாமே பலன் கருதும் செயல்கள், புலன் நுகர்ச்சி செயல்கள், இப்படிதான் இருந்தாராம். அவர் ஒரு நாள் வந்து மகாவிஷ்ணுவுக்கு வந்து யஜ்னங்கள் எல்லாம் வளர்த்திருக்காரு. மகாவிஷ்ணுவுக்கு வந்து யஜ்னங்கள் வளர்த்தப்போ மகாவிஷ்ணு அவர் முன்னாடி தோன்றி உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்கும் பொழுது அவர் இறைவனிடத்துல போகணும்னு கேட்கவே இல்லையாம். அங்கே அதாவது சொர்க்கத்துல இந்த ரம்பை, ஊர்வசி அந்த அவங்க எல்லாம் இருக்கிற இடத்துக்கு எனக்கு நான் போகணும்னு கேட்டாராம். ஓகே, அதையுமே வந்து யாரு, பகவான் வந்து விஷ்ணு வந்து கொடுத்தாராம் அவருக்கு வந்து. ஆனா அங்கே சென்ற பிறகு அதன் பிறகு அவர் வந்து he become transformed actually. அதாவது ஒரு காலகட்டம் வரும்பொழுது மாற்றம் என்பது கண்டிப்பா, ஏன்னா அவர் பண்ணியிருக்காரு ஒரு சுக்ருதி இல்லையா, இறைவனுக்காக யஜ்னங்களை வளர்த்தார். ஆனா அந்த யஜ்னத்தினுடைய பலன்ல வரும்பொழுது மீண்டும் வந்து இந்த உடல் சுகத்தை தான் அவர் வந்து கேட்டார். ஆனாலும் ஒரு காலகட்டம் வந்த பொழுது அவர் செய்த அந்த யஜ்ன பயனால வந்து அந்த ஒரு சுக்ருதியால அவருக்கு என்ன தோன்றது, ரியலைசேஷன், he realized actually. சோ ஏட்டுக்கல்வி படிச்ச மட்டும் பத்தாது, அதை புரிந்து வாழ்க்கையில எப்படி நம்ம அமல்படுத்த முடியும், எந்த விதத்துல நமக்கு அது உபயோகப்படும்ன்றத எடுத்துட்டு போகிறது தான் ரொம்ப முக்கியம். சோ அதுக்கப்புறம் அவர் செய்த அந்த யஜ்ன பலனுடையதுனால he realized. அதுக்கப்புறம் he became a devotee. பிற்காலத்துல ஆனார். புரூரவா பத்தி நமக்கு பின்னாடி வரணும்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல வருமான்ட்டு. ஐ நீட் டு ஆஸ்க் ராதிகா மாதாஜி ஒன்லி. ஏன்னா அவங்க ஃபுல்லா பாகவதம் ஃபுல்லா படிச்சிருக்காங்க. நான் இப்பதான் 6th கேண்டோ வரைக்கும் போயிருந்திருக்கேன். ஸோ ஐ நாட் ஸ்டடி. ஓகே, அது மாதிரி ஞானம் மட்டும் இருந்தா பத்தாது. ஞானத்தை வந்து பக்தி மார்க்கத்துக்கு எடுத்துட்டு போனா மட்டும்தான் நாம வந்து அதாவது ஞானத்திலிருந்து நம்ம வந்து உணர்தல் என்னக்கூடிய அந்த இதுக்கு நம்மளால போக முடியும். சோ இந்த டிரான்ஸ்பர்மேஷனே பக்தினாலதான் ஆகும் இல்லையா, அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னொன்னு நீங்க சைத்தன்ய சரிதாமிரதத்திலையும் படிச்சிருக்கலாம், ஞானிலிருந்து பக்தி. யார் சொல்லுங்க சைத்தன்ய சரிதாமிரதத்துல? சர்வபௌம பட்டாச்சாரியா இல்லையா. சோ மீமாம்சான்னா என்ன, அங்க படிச்சப்ப நானே உங்களுக்கு எடுத்தேன்னு நினைக்கிறேன். மீமாம்சான்னா என்ன? வேதங்களோட ஒரு பிரிவு மாதாஜி. கிடையாது, ஒரு அங்கம். நோனோ, வெறும் வேதங்கள்ல விற்பனராக இருக்கிறது. அப்படின்னா எனக்கு இப்ப எனக்கு வந்து இப்ப விஷ்ணு சகஸ்ரநாம நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் கடன்னு சொல்லிடுவேன் 1/2 மணி நேரம். ஆனா அதுல இருந்தக்கூடிய மீனிங்ஸ் வந்து 1000 சகஸ்ரநாமன்றது 1000 நாமங்கள் தெரியும். ஆனா ஒவ்வொரு பதத்திலையுமே சில இடத்துல வந்து வரக்கூடிய மீனிங்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள்
பார்வதி தாயார் கேட்பாங்க இல்லையா, அதாவது அஜ்ஞானத்தில் இருக்கிறவங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து எப்படி இவ்வளோ பெருசெல்லாம் அவங்களால சொல்ல முடியாது, அதுக்காக வந்து ஷார்ட்டா சொல்லுங்கன்னப்ப அப்போ வந்து ஈஸ்வர உவாச்ச இல்லையா, ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் சொல்றார் இல்லையா. ஸோ இப்படி இதனுடைய இந்த ஸ்டோரி பிஹைண்ட் ஸ்டோரி எல்லாம் நம்ம அதை படிச்சு அதை புரிஞ்சுக்கிறோம் இல்லையா. ஆனா ஒரு ஞானி வந்து என்ன பண்ணுமா, உண்மையிலேயே வந்து இந்த இந்த வேத சாஸ்திரங்கள் எல்லாம் படிக்கும் பொழுது அதை வந்து ஃபிங்கர் பாயிண்ட்ல எல்லாத்தையுமே வச்சிருப்பான். ஆனா அது எப்படி அப்ளை பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவனுடைய கடவுள் நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம் இல்லையா. அந்த இறை நம்பிக்கையை வந்து அவன் வந்து அருவத்தன்மையிலேயே உட்கார்ந்து இருக்கும்போது அவனால வந்து அதை உணர முடியாது இல்லையா. ஆனா ஒரு பர்சனிஃபைடா இருக்கும் பொழுது அங்கே ரிலேஷன்ஷிப் இருக்கும், அதை கொண்டுதான் வந்து அவரால் வந்து உணர முடியும். அப்படி இந்த மீமாம்சா அப்படிங்கிறது வந்து வெறுமனே ஏட்டுக்கல்வி, அதாவது வேத சாஸ்திரங்கள்ல விற்பனரா இருக்கிறது அது மட்டும்தான். ஆனா அதே வந்து அவங்க வந்து பிராக்டிக்கல் நாலேஜ், அதாவது புக்கிஷ் நாலேஜ் வந்து இல்லையா, எக்ஸ்பீரியன்ஸ் நாலேஜ் வந்து கிடையாது அவங்களுக்கு. அப்படிப்பட்ட அவர் பிற்காலத்துல வந்து அவர் என்ன ஆயிடுறார், வந்து ஒரு பக்தரா மாறிடுறார். அது எப்படி மாறினார்னு கூட நம்ம படிச்சோம் இல்லையா. ஸோ அந்த பார்ட் நான் தான் உங்களுக்கு கிளாஸ் எடுத்தேன் நானு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவர் அதன் பிறகு மாறின பிறகு ஒரு நாள் சைத்தன்ய மகாபிரபு டெஸ்ட் பண்றாரு இல்லையா, அதையும் நம்ம படிச்சோம். அதாவது அவர் விடியற் காலையில போயிட்டு இதுல பூரி ஜெகநாத் டெம்பிள்ல பிரசாதம் வாங்கிட்டு நேரா வந்து சர்வபௌம பட்டாச்சாரிய வீட்டுக்கு வருவார் இல்லையா. ஸோ சர்வபௌம பட்டாச்சாரிய வீட்டுக்கு வரும் பொழுது அவர் வந்து குளிச்சிருக்க மாட்டார். இந்த இன்சிடென்ட் நம்ம படிச்சோம். அவர் குளிச்சிருக்க மாட்டார், பிரசாதத்தை வந்து கொடுத்த உடனே வாங்கி ஸ்வீகரிச்சிடுவார், பல்லு கூட வலிக்கிருக்க மாட்டார் இல்லையா. இதை வேத சாஸ்திரம் விற்பனரா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, ஆச்சாரம் அனுஷ்டானம் இல்லையா, ஆச்சமனம் இதெல்லாம் பண்ணுவாங்களா இல்லையா, கண்டிப்பா பண்ணுவாங்க. ஆனா பல்லே விளக்கல, அவர் குளிக்கல. ஸோ ஆனா கொடுத்த உடனே வாங்கி சாப்பிட்டுட்டார். ஸோ இதுல இருந்து அவர் கேட்கிறார், உள்ளுக்குள்ள வந்து சைத்தன்ய மகாபிரபுவுக்கு சந்தோஷம்தான், ஆனா வெளிப்புறமா வந்து அதை வந்து வெளியே காட்டல அவர். எப்படி அதாவது எப்படி நீ வந்து இதை வந்து இப்படி நீ வந்து இவ்வளோ ஆச்சார அனுஷ்டானத்துல இருக்கக்கூடியவன், எப்படி நீ கொடுத்தோடனே வாங்கி சாப்பிட்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அதாவது மகா பிரசாதத்தை வந்து நாம் என்னைக்குமே காக்க வைக்க கூடாது. ஸோ அதுவும் நீங்க எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கீங்க. ஸோ அதனால இதை விட இது மிகப்பெரியது அப்படிங்கிறதுனால நான் அதை பார்க்கல அப்படின்னா டிரான்ஸ்ஃபார்ம் இன்டு எ பக்தா அப்படிங்கறத வந்து நிரூபிச்சார் ஆக்சுவலி. அதே வெறுமனே ஞானியா இருந்திருந்தா அவர் வந்து ஓகே வாங்கிட்டு எடுத்துட்டு போய் வச்சுட்டு குளிச்சுட்டு வந்து அப்புறமா தான் அவர் வந்து எடுத்திருப்பார் இல்லையா. ஏன்னா he follows the சாதனா இல்லையா. ஸோ அதனால வந்து this is very very important. ஸோ பக்தியினுடைய லெவல் ஹையர் அப்படின்னா, நான் சர்வபௌம பட்டாச்சாரிய பண்ணது ரைட் சாய்ஸ் நான் சொல்லலை, அவருடைய நோக்கம் வந்து கரெக்ட். ஓகே, இட் should not be done. பட் ஆனாலும் வந்து அவருடைய நோக்கம் என்னன்னா, பகவானுடைய பிரசாதத்தை வந்து இமீடியட்டா கொடுத்த ஸ்வீகரிச்சுக்கணும் வித்தவுட் எனி செகண்ட் தாட் அப்படிங்கறத வந்து பக்தியினுடைய முக்கியத்துவத்தை அவர் வந்து மகாபிரசாதம் சாப்பிட்டாலே நம்ம வந்து பக்தியில இன்னும் வந்து மேன்மையுற முடியும் அப்படிங்கறது வந்து அவர் வந்து செய்தார். ரோமார்ஷ்ண சூதா இவரும் வந்து ஒரு ஞானி தானே இல்லையா. ரோமார்ஷ்ண சூதா என்ன பண்ணாரு, தவறு பண்ணார் இல்லையா. சோ பல்ராம்ஜி இல்லையா, பகவானுடைய விரிவங்கம் அவர். ஸோ அவர் வந்தப்போ அவருக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கல, அவரும் ஞானி தான். ஓகே, ஹி வாஸ் அ ஞானி. ஸோ மதிப்பு கொடுக்காதனால அதாவது ஒரு புல்லை கொண்டே அவரை வந்து பல்ராம்ஜி வந்து அவரை கொண்டுடுறார். அதன் பிறகு சூத கோஸ்வாமியை வந்து அங்க உட்கார வச்சு அதுக்கப்புறம் தான் சௌனக ரிஷி. ஆக்சுவலி இந்த சௌனக ரிஷி வந்து இந்த அசம்பிளி இல்லையா, இந்த எல்லாரும் அந்த ஒன்று கூடி இருக்கக்கூடிய அந்த அசம்பிளி வந்து யார் ஸ்டார்ட் பண்ணது, ஃபர்ஸ்ட் வந்து ரோமஹர்ஷ சூதா கிட்ட இருந்து தான் ஸ்டார்ட் ஆனதே. ஆனா அவரை வந்து அவர் பலராமரை வந்து மதிக்காததுனால வந்தப்போ அவருக்கு அகங்காரம் தான், ஞானி அப்படிங்கிற அந்த இது வந்து அகங்காரம், அதனால வந்து அவருக்கு ரெஸ்பெக்ட் பண்ணாததுனால ஆட்டோமேட்டிக்லி வந்து பல்ராம்ஜி யாரு, ஈ ஒன்லி கேவ் த ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி இல்லையா. ஸோ பகவானுடைய அதாவது ஆன்மீகத்தன்மை வந்து அவர் தான், இஸ் த ஸ்பிரிச்சுவல் பொட்டன்சியே இல்லையா. அதனால வந்து அவர் வந்து கொண்டுடுறார். ஸோ சூத கோஸ்வாமி அப்புறமா தான் ஹி sits there and then he continues this assembly. புரிஞ்சுதுங்களா எப்படி இந்த பாகவதம் ஸ்டார்ட் ஆனதுன்ட்டு? இந்த ஸ்டோரி பேக்ரவுண்ட் ஸ்டோரி இதுதான். ஓகே, ஸோ இப்படி அந்த ஞானத்திலிருந்து பக்திக்கு போகணும் நம்ம. அப்பதான்
நம்மளால வந்து உணர்தல், நீங்க சொல்றீங்க இல்லையா, ஒரு தூய பக்தர் நிலை எப்படி இருக்கும். இப்ப நம்ம குரு மகாராஜ் வந்து நம்ம எந்த நிலையில இருக்கோம், அதெல்லாமே வந்து உணர்ந்தறியக்கூடியது. நம்ம பாவம் செயல் எல்லாம் ஒவ்வொன்றுமே அவங்களால அனலைஸ் பண்ண முடியும். நம்முடைய நோக்கம் கூட வந்து குருவினால புரிஞ்சுக்க முடியும். நம்ம எந்த இன்டென்ஷன், வெளிப்புற தோற்றத்துல நாம செய்யக்கூடியது ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில இருந்தாலும் உள்ளுக்குள்ள இருந்து வந்திருக்கக்கூடிய பாவம் எப்படிப்பட்டதுன்றத வந்து ஒரு குருவினால கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியும். இஃப் இட்ஸ் a குட் இன்டென்ஷன் வந்து குரு மகாராஜ் வந்து கண்டிப்பா வந்து அனுமதிப்பார் இல்லையா. சோ அந்த இது வந்து நம்ம, ஆனா நமக்கு வெளிப்புற தோற்றத்துல மட்டும்தான் பார்த்து பார்த்து நமக்கு பழக்கம். ஏன்னா நாம இன்னும் அந்த உணர்ந்தறியக்கூடிய அந்த பக்குவத்துக்கு நாம செல்லவில்லை. சோ இந்த டிஃபரன்சஸ் எல்லாமே நம்ம நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகே, சோ இதெல்லாம் எக்ஸாம்பிள்ஸ் நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது. அது தவிர்த்து இந்த இடத்துல வந்து இன்னொன்னு இருக்கு, அஜாமிலா. அஜாமிலா வந்து ஸ்பெசிபிக் இன்வர்ஸ் நாரத முனி. அஜாமிலா வந்து எதுக்கு? அஜ்ஞானம். இப்ப நம்ம ஒரு பௌதிகவாதிக்கு வரோம்னு வச்சுக்கோங்க. ஸோ பௌதிகவாதி கிடையாது, இந்த ஞானம். ஸோ ஞானத்திற்கும் பக்திக்கும் இல்லையா, ஞானம் என்பது நாலேஜ், பக்தி என்பது உணர்ந்தறிதல் இல்லையா, ரியலைசேஷன் இல்லையா. ஸோ இந்த இடத்துல அஜாமில வந்து ஞானத்திற்கு தான். ஏன்னா சிறு பிராயத்துல சாதன பக்தி பண்ணியிருக்கான் இல்லையா. அதை கொண்டு அவன் வந்து அவனுடைய ஒரு செகண்ட் சான்ஸ் அவனுக்கு கிடைக்க பெற்று மீண்டும் வந்து பகவானிடத்துல போறதுக்கான வாய்ப்பு அவனுக்கு கிடைச்சது இல்லையா. சோ அங்கே பக்தி வந்த பிறகுதான் அவன் போனான். பக்தியற்ற நிலையில அவன் கண்டிப்பா போகல. நாரத மகரிஷி எப்படி? நாரத மகரிஷி வந்து இஸ் அ பக்தா, பக்த ஆவேஷ அவதாரம் இல்லையா. நம்ம படிச்சிருக்கோம், நம்ம பக்தி ஆவேஷத்துல தான் இருக்காருன்றத வந்து முன்னாடி ஐ திங்க் பிருத்து மகாராஜா இதுல படிச்சுமா நம்ம காலையில கிளாஸ்ல. எந்த இடத்துல நான் படிச்ச ஞாபகம் இல்லை எனக்கு. ஈஸ் அ பக்தி ஆவேஷம். ஓகே, ஈஸ் ஆல்சோ ஆவேஷ அவதாரம் தான், சத்தியாவேஷ அவதாரம் தான். ஆனா அவர் வந்து பக்தி எனக்கூடிய அந்த பாவத்துல வந்து அவரால் வந்து 3 உலகங்களுக்கும் செல்ல முடியும் இல்லையா. சோ அது மாதிரி நலகுவேர மணிகிரீவாக்கு வந்து அவர் வந்து உண்மையிலேயே அவங்கள வந்து கருணை கொண்டு மேலும் அவர்கள் அந்த பாவ செயலை தொடராமல் இருக்கிறதுக்கும் மேலும் ஒரு பக்தராகிறதுக்கும் ஒரு வாய்ப்பை வந்து ஒரு சாபமாக அவருக்கு கொடுத்தார் இல்லையா. பகவான் அதை வந்து பூர்த்தி செய்தார். தன்னுடைய பக்தனுடைய சாபத்தை வந்து அவங்க 2 பேருக்கும் விடுதலையும் கொடுத்தார். அதுதான் வந்து நாம தாமோதர் லீலையா நம்ம படிக்கிறோம் இல்லையா. சோ மேலும் இந்த 8வது, அதாவது ஐ திங்க் விச் ஸ்லோகம், அது 8வது ஸ்லோகம் தானே, அந்த 5th ஸ்லோகம். இதுல 5th ஸ்லோகத்துல வந்து நம்ம சுகதேவ் கோஸ்வாமி இந்த பிக்சர் நம்ம ஐ திங்க் இதுதான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன் நான் லாஸ்ட் டைம் இல்லையா. சுகதேவ் கோஸ்வாமி, இங்க வியாசதேவர், இந்த பெண்கள் குளத்துல குளிச்சிட்டு இருக்கிறது இல்லையா, இந்த இன்சிடென்ட் ஆக்சுவலி. ஸோ இந்த இடத்துல அப்போ வியாசதேவரை நாம வந்து குறையாக மதிப்பிடணுமா அப்படின்னாக்க கிடையாது. அவர் வந்து கிரகஸ்த தர்மத்தை பரிபாலிக்கிறார் இல்லையா. கிரகஸ்த தர்மத்தை பரிபாலிக்கும் பொழுது அவருக்கு வாழ்க்கையில வந்து வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய அந்த நிலை கண்டிப்பா தெரிஞ்சாகணும். இவர் வந்து இஸ் பீங் எக்ஸால்டட் பர்சன் இல்லையா, பிறக்கும் பொழுதே வந்து எக்ஸால்டட். ஸோ இது வரைக்கும் யாருக்குமே இவரை நான் ஞானின்னு சொன்னேன், யாருக்கும் எந்த டவுட் வரலையா எப்படி ஞானின்ட்டு? யாருமே கொஸ்டின்ஸே கேட்க மாட்டேங்குது. மாதாஜி அவரு அம்மா வயித்துல இருக்கிறப்பவே பாகவதத்தை அப்பா கிட்ட இருந்து கேட்டவர் அப்போ மாதாஜி. அவர் எந்த நிலை மாதாஜி? அவரு வந்து பரமஹம்ச நிலை, அப்பவே வந்து முக்தி பெற்ற ஆத்மாதான் வந்தார். கரெக்ட் அவருக்கு பௌதிகத்தை பற்றி அவருக்கு எந்த நாலேஜுமே தெரியாது. ஞானியா பக்தனா மாதாஜி, அது சொல்லுங்க. வாட் இஸ் தி டிஃபரன்ஸ்? அவருக்கு ஞானி மாதாஜி. ஞானி மாதாஜி. எப்படி ஞானின்னு சொல்றீங்க? அவருக்கு ஒண்ணுமே தெரியல மாதாஜி. அதாவது ஆண் பெண் நீ நான் அந்த மாதிரியான வேறுபாடுகள் அது ஞானியினுடைய நிலை அது. ஆனா அவருடைய கதை எப்படி வந்தது? அவர் யாரு ஆக்சுவலி? அவருடைய ஃபர்ஸ்ட் நிலை என்ன? அவர் பரமஹம்ச நிலையில இருந்தார், முக்தி பெற்றார். கரெக்டா மாதாஜி. ஆனா அவருடைய நிலை என்ன? பிரம்ம நிலை மாதாஜி. அவர் ஃபர்ஸ்ட் எப்படி அவர் சுகதேவ் கோஸ்வாமியா வந்தார்? எதுக்கு அவருக்கு சுகான்னு பேர் இருந்துச்சு? அவருக்கு ஏற்கனவே ராதாராணியோட கிளியா இருந்தார் மாதாஜி. சொல்லட்டும். சிவபெருமான் பார்வதி தாயாருக்கு பாகவதம் சொல்லும் பொழுது அவர் போய் கேட்டுறாரு. என்ன நிலை அப்போ? கிளி உருவத்துல
அருவ பிரம்மத்துலதான் அவர் இருக்கிறாரு. அவர் கிளி உருவத்துல இருக்கிறாரு. அவர் பிறக்கும் பொழுது அருவ பிரம்ம ஞானியா தான் அவர் வராரு. அது வேற. ஐ வாண்ட் டு நோ, கிளியா மாதாஜி இருக்கும்பொழுது முதல்ல அவர் கேக்குறாரு ஞானியா? மாதாஜி. ஒரு நிமிஷம், யாரும் பேசக்கூடாது இப்போ. அவர் கிளியா இருக்கும் பொழுது வந்து ஞானியா இல்ல வந்து பக்தனா? ஞானி மாதாஜி. ஞானி தான் ஞானி ஞானி. ஞானி மாதாஜி. ஞானியா? கிளியா இருக்கும்போது மாதாஜி அப்ப அவருக்கு பக்திங்கிறதெல்லாம் தெரியாது மாதாஜி. அந்த அப்படியா? இதை பாகவதத்தை கேட்க கேட்கதான் அவருக்கு அந்த அவர் பக்திங்கிறது துரத்தும்போது வருது வந்து மாதாஜி. அவங்க கர்ப்பத்துல வயித்துல உட்கார்ந்துக்கிறாங்க மாதாஜி. நான் இப்ப உங்களுக்கு ஸ்டோரி எப்படி எடுத்து போறதுன்னா, ராதாராணியோட கிளி. ராதாராணி என்ன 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 மாதிரியான இதுல இருக்காங்க? ஞானத்துல இருக்காங்களா, பக்தியில இருக்காங்களா? அவங்க ராதாராணி பக்தி இருக்கிறாங்க. மாதாஜி. பக்தியில தான் பக்தி இருக்காங்க. பக்தி மாதாஜி. ராதாராணி ராதாராணி பக்தின்னா அவர்கிட்ட இருக்கக்கூடிய கிளி மட்டும் பக்தி இருக்காதான், ஞானம் இருக்குமா? இருக்கும் ஐ இருக்கட்டும் வாண்ட் மாதாஜி, ஐ இருக்கும் வாண்ட் டு நோ. எஸ் பிரபு. பக்தியாதான் இருக்கும் இருக்கும். மாதாஜி. பக்தியால தான் இருக்கணும். பிகாஸ் பக்தி இருக்கும் ராதாராணியோட மாதாஜி. இருக்கிறதுனால பக்தியால தான் இருக்கும். இட் பி பக்தி வந்து. சோ அந்த டவுட் உங்களுக்கு யாருமே அனன்ய வரலையா? அனன்ய பக்தி பக்தி மாதாஜி. ஆமா மாதாஜி, அதை யோசிக்கல மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். சோ பக்தி ராதாராணி கிட்ட இருந்த அந்த கிளி கண்டிப்பா பக்தியா தான் இருக்கணும் இல்லையா? ஆமா ஞானியா இருக்கிறதுக்கு சான்சஸே கிடையாது. ஓகே, when you are listening a story, அந்த கதையை கேட்ட பிறகு வேணா ஞானியா மாறி. இருங்க டோன்ட் கன்ஃபியூஸ் டோன்ட் ஸ்பெகுலேட். ஓகே, நம்ம கருத்துக்கள் எல்லாம் கரெக்ட் கிடையாது. நம்ம ஜஸ்ட் ஒரு யதார்த்தமான ஒரு ஒரு உரையாடலா தான் எடுத்துட்டு போனேன். இதை ரொம்ப ஹை லெவல் நீங்க பாகவதம் ரேஞ்சில இருந்து நீங்க அனலைஸ் பண்ணாதீங்க. ஓகே, ஒரு ஜஸ்ட் ஒரு எல்கேஜி யூகேஜி பசங்க நிலைமையில இருந்து நம்ம அனலைஸ் பண்ணலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து ராதாராணி கிட்ட இருக்கக்கூடிய அந்த கிளி கண்டிப்பா பக்தை தான் இல்லையா? ஸோ அது தவறி போய் அந்த இடத்துக்கு வந்துச்சு. அங்கே பரமசிவன் வந்து பார்வதிக்கு வந்து பாகவதத்தை எடுத்துரைச்சின்னு இருக்கார். ஸோ அந்த அங்கே பார்வதி வந்து கேட்டுட்டே இருக்கும்போது என்ன பண்றாங்க? உறங்கிடுறாங்க. அவங்க உறங்கிட்டே தெரியாத பரமசிவன் இல்லையா? ஸோ என்ன பண்றார்? அவர் பாட்டுக்கு பாகவதத்தை சொல்லிட்டே போறார். அங்கே ஊன்ற சவுண்ட் மட்டும் கேக்குது இல்லையா? அந்த கிளி வந்து சொல்லிட்டே இருக்கு. அப்புறம் பார்க்கும் பொழுது பார்வதி உறங்கி கொண்டிருக்கிறார். அப்புறம் யார் இது ஊன்றத அந்த கிளியை துரத்திட்டே வரும் பொழுது பயந்து போயிட்டு என்ன எங்க போறாரு? அந்த கிளி வந்து வியாசதேவருடைய மனைவி அதான் உள்ள போயிடுறது இல்லையா? சோ பயந்துதான் வெளியே வர்றதே கிடையாது. சோ அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல ஞானமோ எதுவுமே கிடையாது. தன்னுடைய நிலையில எந்த மாற்றமுமே அந்த கிளிக்கு கிடையாது இல்லையா? தன்னுடைய மாற்றம் வந்து எதுவுமே அந்த இடத்துல கிளிக்கு கிடையாது. அப்புறம் எப்படி அது ஞானி ஆச்சு? எதுக்கு ஞானியா வந்து சொல்றோம்? 3 விதமான சித்தர்கள் ஆக்சுவலி சித்தாஸ். ஒண்ணு வந்து சாதன சித்தா, இன்னொன்னு வந்து நித்திய சித்தா, அடுத்து வந்து கருண சித்தா. ஓகே, இந்த சாதன சித்தா வந்துதான் வந்து பிராக்டிசிங் டிவோட்டீஸ். இவங்க தான் இந்த ஞானம் இதெல்லாமே வந்து பக்குவம் அடையாத ஒரு நிலையில இருக்கக்கூடியவங்க தான் வந்து சாதன சித்திஸ். ஓகே, அடுத்து வந்து நித்திய சித்திஸ். இதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம இப்ப நாரத மகரிஷி பத்தி படிக்கிறோம் இல்லையா? எப்பவுமே சித்தி, அவர் வந்து சித்தரா தான் இருக்கார். ஆனா அவருடைய அவதாரம் நோக்கம் எப்படி இருந்தது? பக்தியை பரப்புறது. சோ அதனால இங்க சித்தி என்றது அவங்களுடைய ஆற்றலை குறிக்கிறது. அதாவது அவங்க என்ன பவர், என்ன அவருக்கு எங்க இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து சொல்றதை தவிர வேற எதுவுமே கிடையாது. தேர் பொசஸிங் சம் கேரக்டரிஸ்டிக்ஸ் இல்லையா? சோ நித்திய சித்த மீன்ஸ் எப்பவுமே அவர் வந்து சித்தராகவே இருக்கிறார். அதாவது 3 உலகத்திற்குமே சென்று பக்தியை மட்டும்தான் அவர் பரப்புறார். ஓகே, அதே நிலைதான் சுகதேவ கோஸ்வாமி கூட பக்தி. ஓகே, he is also Sukadeva Goswami also has the same quality of Narada Maharishi. ஆனா இறைவனால இந்த இப்ப எப்படி நம்ம வந்து சில தடவை பகவான் வந்து இப்படிதான் அப்படிங்கறத வந்து வரையறுக்கப்பட்ட பொழுது அந்த பர்பஸ்க்காக மட்டும்தான் வந்து அவர்கள் அந்த மாதிரி தோன்றுவார்கள். அதனால இறைவனால் வந்து வகுக்கப்பட்டது. ஏன்னா இட் இஸ் a ஸ்பெஷல் மர்சி ஆக்சுவலி. சாரி, மெர்சி கிடையாது, பகவானால நியமிக்கப்பட்டது. அவர் வந்து அவ்வாறு ஞானியாக வந்து இல்லையா? அதன் பிறகு பாகவதத்தை வந்து நம்ம எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னா பரிஷித் மகாராஜ் மூலியமா நம்ம எல்லாருக்குமே அடைய பெறணுன்றதுக்காக தான் அது வந்து இறைவனுடைய ஏற்பாடு. முன்னாடி கூட நம்ம படிச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் கேண்டோல வந்து நம்ம வாசிக்கும் பொழுது நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? சோ கிருஷ்ணர் வந்து கிளம்பின பிறகு பாகவதம் ரூபத்துல வந்து வருவார் அப்படிங்கறது எல்லாமே நம்ம படிக்கிறோம். இனிமே வரும் எல்லா சாப்டர்ஸ் நீங்க படிப்பீங்க அதை பத்தி. So அதனால we need to get the Bhagavatam. It's the sweet part actually.
இல்லையா? அமலம் புராணம், பகவானுடைய செயல்கள், அவருடைய லீலைகள், அதை பத்தி மட்டுமே நாம இந்த இடத்துல படிக்க போறோம். சோ அதை எடுத்துரைத்துக்காக தான் வந்து பீங்க ஞானி ஞானி என்னக்கூடிய அந்த ஒரு போர்வை கொண்டு வெளியே வந்த அவர் வந்து அதிசய ஒன்லி கவரேஜ், அவ்வளவுதான். ஆனா உண்மையிலேயே அவர் வந்து பக்தர், பரபிரம்மனையே வந்து நம்பி இருக்கக்கூடியவர். அவர் ஆக்சுவலி பிரகாசத்தை காது பிரகாசத்தை கிடையாது, பரபிரம்மனையே வந்து எப்பொழுதுமே அந்த ஒரு இலக்கை மட்டுமே அவர் வந்து ஏற்றிருப்பவர். சோ அப்படிப்பட்டவர் வந்து 2 ஸ்லோகங்கள், ஐ திங்க் உங்களுக்கு அந்த 2 ஸ்லோகம் தெரியும். உங்களை ராதிகா மாதாஜி காலையில நிறைய வாட்டி உங்களுக்கு படிக்க வச்சிருக்காங்க. அந்த 2 ஸ்லோகத்தின் மூலமா அவர் வந்து ஒரு பக்தனாகவே மாறினார், பாகவதத்தை கேட்டார். அதுக்கப்புறம் வந்து he also gave the பாகவதம் டு யாருக்கு? பரீட்சித் மகாராஜ். he is the original speaker of the பாகவதம் ஸ்பீக்கர். ஓகே, அவர்தான் முதல்ல பேசுறதே. பரீட்சித் நிகம கல்பத்தரு மாதாஜி. அது கிடையாது. என்ன மாதாஜி எல்லாம் மறந்துட்டீங்க நீங்க. நான் நிகம கல்பத்தரோ நான் சொல்லி கொடுப்பேன். ராதிகா மாதாஜி உங்களுக்கு 2 ஸ்லோகம் சொல்லி கொடுத்தேன்ல, எனக்கு கூட அந்த ஸ்லோகம் வர்க்காபீடம் மாதாஜி. வர்க்காபீடம் அந்த ஸ்லோகம். அது ஒண்ணு, இன்னொன்னு கூட ஆக்சுவலி ஐ வில் டேக் தட் ஸ்லோகா அண்ட் தென் ஐ வில் கிவ் தட். ஓகே, அந்த 2 மீனிங் கூட உங்களுக்கு நான் ஐ திங்க் போன கிளாஸுக்கு முந்தின கிளாஸ்ல உங்களுக்கு நான் சொன்னேன். ஓகே, ஸ்லோகம் தான் ஞாபகம் வரல. கன்னிகாராம் அப்படின்னு வருது. எஸ். சோ அதாவது அவருடைய கருணை, இறைவனுடைய கருணையை வந்து அவரால இறைவன் அளவுக்கு கருணை யாராலுமே கொடுக்க முடியாது அப்படிங்கறத வந்து புரிஞ்சுண்டு he became more passionate person to give this. அதனாலதான் அவர் யார் வீட்டுக்கு போனாலும் அந்த பால் கறக்கிற டைம் வரைக்கும் தான் இருப்பார், 1/2 மணி நேரம். சோ இங்க வந்து நம்ம படிக்க போறது அதுதான். ஒரு ரினவுன்சியேட் அப்படின்னா ஒரு துறவி வந்து கிரகஸ்தர்களோட வந்து இருக்கக்கூடிய அசோசியேஷன் வந்து எப்படி. ஸோ இது சைத்தன்ய மகாபிரபுடைய இதுவும் பத்தி நம்ம பேசணும் எக்ஸாம்பிள் இல்லையா? ஸோ அந்த அரசனுக்கு பூரியை ஆளக்கூடிய அந்த அரசனுக்கு வந்து அவரோட அசோசியேஷனே வந்து வச்சுக்கலாம் சைத்தன்ய மகாபிரபு. ஸோ a saintly person will be always away from the wealthy person. அவர் அரசனா இருக்கலாம், இல்ல ஒரு செல்வந்தரா இருக்கலாம், அவங்க கிட்ட கண்டிப்பா வச்சுக்கவே மாட்டாங்க. பயம் ஏன்னா பயம் இன் த சென்ஸ் எனி டைம் திஸ் வில் கெட் அட்ராக்டட், மனசு வந்து ஈர்க்கப்பட்டோம் இல்லையா? ஸோ நம்ம கிட்ட இல்லாத வஸ்து மீது மனசு எப்பவுமே ஈர்க்கும். அதனால வந்து துறவரத்தை மேற்கொண்டவர்கள் அவங்களுக்காக எதையுமே சேர்த்துக்க கூடாது. இப்போ நம்ம டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆச்சு இல்லையா? ஐ ஹவ் பர்சனலி சீன் NND பிரபுஜி எப்படின்ட்டு. ஓகே, ஸோ 2-3 டைம்ஸ் கூட வந்திருக்காரு எங்க வீட்டுக்கு. ஆனா டொனேஷன்ஸ் கொடுக்கும்பொழுது he will take only in the ISKCON name. அவர் எப்பவுமே எதுவுமே வாங்கினதே கிடையாது. ஸோ he never have any expectations. அதை நான் அவருடைய செயலில் இருந்தே நல்லாவே புரிஞ்சுட்டு இருக்கேன். அண்ட் ஈவன் 1 rupee ஆல்சோ இஃப் யூ பே யூ வில் கெட் அ ரெசிப்ட், சாஃப்ட் காப்பி. அது நீங்க எல்லாரும் கூட பார்த்துருப்பீங்க இல்லையா? உங்களுக்கு அந்த சாஃப்ட் காப்பியோடைய வந்து மேபி டைம் எடுத்துக்கலாம், ஏன்னா அது அவங்க பில்லிங் பண்ணி வரிசையா யார் என்னன்றதெல்லாம் போட்டு உங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுக்கு அந்த ரெசிப்ட் வந்து வந்துடும். அதுக்கப்புறம் வந்து இந்த கொரியர் ஆல்சோ சம்டைம்ஸ் பண்ணுவாங்க. இப்படி நம்ம அந்த மாதிரி இருக்கணும். ஒரு ரெனவுன்சியேஷன்னாக்கா எல்லாமே கிருஷ்ணருடைய செயலுக்காக உபயோகப்படுத்தலாம், ஆனா அதனோடு நாம அட்டாச்மெண்டா இருக்கக்கூடாது இல்லையா? அதோடு நம்ம பிடிப்பு கொள்ளக்கூடாது, ஆசை கொள்ளக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியம். இது வந்து ஒரு துறவினுடைய நிலையா இருக்கணும். அவர் என்னதான் வந்து எல்லாரோடையும் வந்து ஒரு அசோசியேஷன் இருந்தாலும் அதன் மீது பற்றுதல் அற்று தூரமா விலகி இருக்கிறதுக்கு வந்து அவர் என்றைக்குமே பழகிக்கணும். ஸோ இப்போ ஒரு வீட்டுக்கு அவர் வந்து பால் வாங்கி அருந்ததுக்காக போறாருன்னா சுகதேவ கோஸ்வாமி அந்த வீட்டுல இருக்கக்கூடிய கிரகஸ்தர்களை வந்து எழுச்சியுற செய்வதற்காக தான் செல்ல வேண்டும் இல்லையா? அங்கே வந்து இந்த புராணங்கள், இறைவனுடைய லீலைகள் இதெல்லாம் சொல்லி மேன்மை உரை செய்யணும், பக்தியின் தரப்புல அவங்களை வந்து எடுத்துட்டு வரணும். அதுதான் அவங்களுடைய ஒரே நோக்கமா இருக்கும் இல்லையா? வேத சாஸ்திரங்களை விற்பனரா இருக்கக்கூடியவங்க வந்து கிரகஸ்தர்களை வந்து தர்மம், ஏன்னா இப்ப 4 வர்ணங்கள் இருக்கு, நம்ம யோசிக்கலாம். இந்த 4 வர்ணங்கள்ல பிரம்மச்சாரி என்ன பண்ணுவான்? படிக்கிறான் இல்லையா? 25 வயசு வரைக்கும் அவன் படிக்கிறான், அவனுக்கு அர்னிங் கிடையாது இல்லையா? கிரகஸ்தன் தான் சம்பாதிப்பான் இல்லையா? வானப்பிரஸ்தன் வந்ததுக்கு ரிட்டையர்மெண்ட் லைஃப், அப்பயும் சம்பாத்தியம் கிடையாது. சன்னியாசிக்கு 0 எந்த காலத்திலுமே. இப்போ இந்த மிச்சம் இருக்கக்கூடிய இந்த 3 வர்ணத்தவர்களுமே இந்த கிரகஸ்தனை சார்ந்துதான் இருக்கணும் இல்லையா? கிரகஸ்தனுக்கு வந்து அதனால்தான் நம்ம எப்பவுமே சேரிட்டி எல்லாமே வந்து சொல்லப்படுவதற்கான காரணமே இதுதான். நாம வந்து
அடுத்தவங்களுக்கு வந்து தானங்கள் கொடுக்கணும், அதாவது சத்துவகுணத்துல இருந்து கொடுக்கணும், அது அவங்களுக்கு உபயோகப்படணும், நல்ல தானமா கொடுக்கணும் இல்லையா? அந்த சன்னியாசிகளுக்கு இதுக்கெல்லாமே நாம ஏன் சேரிட்டி பண்ணுங்கன்னு சொல்றாங்க. ஸோ தட் இஸ் ஒன் திங், தேர் ஆல் டிபெண்ட். முன்னாடி காலத்துல கூட அதே மாதிரிதான். ஸோ பிராமணர்கள் எல்லாமே அவங்க வந்து சேரிட்டி வாங்கி தான் அவங்க வந்து அதாவது சத்திரியன் கிட்ட வந்து சேரிட்டி இல்லையா? அரசனாகப்பட்டவன் பிராமணர்களுக்கு கொடுக்கணும். வைஷ்யனும் அதே மாதிரி கொடுக்கணும். சூத்ரன் வந்து பாதுகாக்கப்பட வேண்டியவன். அவனுக்கு வந்து வெறும் வேலை தான், சம்பளம் கூட கிடையாது. நான் சிறு பிராயத்துல பார்த்திருக்கேன், ஒரு 8-9 வயசு. ஐ திங்க் நீங்க எல்லாருமே இதை நல்லாவே அனுபவிச்சிருப்பீங்க, நீங்க பழகி கூட இருப்பீங்க. நமக்குன்னு நில புலங்கள் எல்லாம் இருந்தால் அந்த நிலத்துல வேலை செய்யறவங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு குடில் அமைத்து அங்கே வைப்போம். அவங்களுக்கு தேவையான துணிமணி எடுத்து கொடுப்போம் இல்லையா? அடுத்து வந்து அவங்களுடைய பிள்ளைகள் திருமணம் வருதுன்னாக்கா எங்க அப்பா செய்திருக்கிறத நான் பார்த்திருக்கேன் நான். ஸோ காசு கொடுப்பாங்க, அவங்களுக்கு வந்து இப்போ திருமணம் பண்ணிக்கிறதுக்கு என்ன வேணுமோ அதை வாங்கிக்கிறதுக்கு கொடுப்பாங்க. இதெல்லாம் பார்த்திருக்கேன் நான். ஆனா சம்பளம் என்று கிடையாது. ஸோ அங்க விளைச்சல்ல ஒரு பர்டிகுலர் பாகத்தை வந்து அவங்களுக்கு கொடுத்துருவாங்க உணவுக்கு. இது ஐ திங்க் மோஸ்ட்லி நீங்க எல்லாரும் கூட நீங்க உங்களுடைய வயசு என்ன உங்களை விட சின்னவர், நீங்க இதெல்லாம் மாதாஜி அது பின்னாடி கொத்தடிமையா போயிட்டாங்க மாதாஜி. அந்த மாதிரி இருந்தவங்களை கொத்தடிமையா செஞ்சு அவங்களுக்கே வேலை செய்யற மாதிரி பண்ணிட்டாங்க பிற்காலத்துல. அதுதான் மனுஷனுடைய இது. ஆனா தே ஷுட் நாட் பி கிவன் என்னது சேலரி கொடுக்க கூடாது. ஆனா பிற்காலத்துல அது என்னாச்சுன்னாக்கா ரிவோல்ட் ஆயிடுது. இப்ப நீங்க வந்து the farmer has become the கூலி has become ஓனர், அந்த மாதிரி எடுத்துப்போம். இப்போ உள்டா எடுத்துப்போ காலம் இல்லையா? ஸோ கூலி வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க எல்லாமே இப்போ வந்து 100 நாள் வேலை அதெல்லாம் செஞ்சுட்டு அழகா உட்காந்து வீட்டுல வந்து டிவி ஃப்ரீ, கிரைண்டர் ஃப்ரீ, மிக்சி ஃப்ரீ இல்லையா? ஸோ எல்லாமே ஃப்ரீ, அரிசியும் ஃப்ரீ, சாப்பிட்டுட்டு பிரசாந்தமா தூங்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அப்போ இந்த விவசாயி அவனால என்ன முடியுதோ அதான் செஞ்சுட்டு இருக்கான் இப்போ. ஸோ அத காலம் அதை தான் சொல்றது. நாம என்ன செய்யணுமோ அதை நம்ம, அதாவது எதையுமே வந்து நம்ம இட் சுட் பி இந்த மிதமான ஒரு செயல்பாட்டுல செயல்படணும். உணவு கூட நிறைய சாப்பிடக்கூடாது, குறைவாகவும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க இல்லையா? நிறைய தூங்கவும் கூடாது, நிறைய முடிச்சிருக்க கூடாது. அது போல ஒருத்தருடைய சேவையை கூட நம்ம வந்து வரம்பு மீறி நம்ம செயல்படுத்திக்க கூடாது. அதே மாதிரி அண்டர் எஸ்டிமேட்டாவும் செயல்படுத்திக்க கூடாது. அண்டர் எஸ்டிமேட்டா அதாவது போனா போது செஞ்சுட்டு போறான்னு விட்டுட்டோம்னா அவன் எந்த வேலையுமே செய்ய மாட்டான். 2 நாள் நல்லா சுத்தமா செஞ்சு நம்ம கிட்ட நல்ல பேர் வாங்கிடும், 3ஆவது நாள் அவன் வந்து வேலையே செய்ய மாட்டான் இல்லையா? ஸோ இப்ப அந்த மாதிரி காலம். அந்த மாதிரி நம்ம இந்த கிரகஸ்த தர்மம் தான் வந்து சம்பாத்தியம் பண்றது. இந்த கிரகஸ்த தர்மத்துல தான் வந்து நாம தான தர்மங்கள் செய்ய முடியும். ஓகே, மிச்சம் இருக்கக்கூடிய 3 அதாவது ஆசிரமங்கள்ல வந்து எந்த இன்கமுமே கிடையாது. இந்த 3 பேருக்குமே நாம தான் கொடுக்கணும். படிக்கிறதுக்கு கல்விக்கு நாம தான் காசு கட்டணும் இல்லையா? அடுத்து வந்து வானப்பிரஸ்த நிலையில நம்ம சேர்த்து வச்சுட்டு அதுல பென்ஷன் வாங்கி இல்லைன்னா ஏதாவது ஒண்ணு சேர்த்து வச்சுதான் நம்மளுடைய காலத்தை கழிக்கணும். சன்னியாசமா இருக்கும் பொழுது ஃபுல் அண்ட் ஃபுல் டிபெண்ட் இல்லையா? 0. சன்னியாசிகளுக்கு நாம கொடுக்கக்கூடிய தானம் தான் மிக உயர்ந்த தானம். அதுவும் ஆத்தென்டிக்கா இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும். இந்த பக்கம் காசை வாங்கிட்டு அந்த பக்கம் போய் குடிக்கக்கூடிய சன்னியாசி வேஷம் போட்டிருக்கக்கூடிய சன்னியாசிகளுக்கு காசை கொடுக்க கூடாது. ஓகே, அது அந்த டிஸ்கிரிமினேஷன் கிரகஸ்தர்கள் கண்டிப்பா பண்ணணும். ஓகே, ஸோ அப்படி இந்த 4 ஆசிரமங்கள்ல கிரகஸ்தர்கள் இல்லையா? இந்த கிரகஸ்தர்களுக்கு வந்து அதிகமான ஆசை வரும் இல்லையா? அப்ப என்ன பண்ணுவாங்க, சம்பாத்தியமத்தை வந்து இன்னும் வேணும்னு சம்பாதிப்பாங்க. ஆனா அப்படிப்பட்ட காசின் மீது இந்த சன்னியாசி வந்து ஆசைப்படக்கூடாது. இதை ஏன் இவங்க வந்து நம்ம கிருஷ்ண உணர்வுக்கு கொடுக்க கூடாது அப்படிங்கறத வந்து நம்ம வற்புறுத்தக்கூடாது. தே ஹாவ் டு கம் ஃபார்வர்ட். ஓகே, கேட்க மட்டும்தான். இது நிறைய வாட்டி NND பிரபுஜி சொல்ல நான் கேட்டிருக்கேன். வி ஷுட் நாட் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவார். கிருஷ்ணா வில் கிவ் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அதனால 500 ரூபாய் கொடுத்தா கூட அவங்களையும் ரொம்ப எங்கிட்ட நிறைய வாட்டி பேசியிருக்காரு. அதனால உங்களுக்கு இதை நான் எக்ஸ்பிரஸ் பண்றேன். சச் எ கிரேட் பர்சனாலிட்டி அவர். வேணாம், ஸோ அந்த மனசுல வந்து எதையும் வச்சுக்க மாட்டார். இஸ் வெரி ஓப்பன் டைப். ஆனா அவர் வந்து இப்படிதான் தான தர்மங்கள், யாருமே மனசு வருத்தப்பட்டு தானத்தை வாங்கக்கூடாது இல்லையா? இப்படி கொடுத்தே ஆகணுமா அப்படிங்கிற அந்த ஃபீலிங் வரக்கூடாது. அப்படிப்பட்ட தானம் வந்து நல்ல தானமே கிடையாது. தட் இஸ் அ நெகட்டிவ். ஃப்ரீ வில், எஸ் கிருஷ்ணாக்காக கொடுக்கணும் அப்படின்றது வந்து அந்த மனசு வரணும். ஓகே, ஸோ ஒன் ஷுட் டூ தட் ஆக்சுவலி. ஸோ அந்த கிரகஸ்த தர்மத்துல நாம் இதை பரிபாலிக்கணும். ஸோ உங்களுடைய கருத்துக்கள், நீங்க ஒரு குரூப் டிஸ்கஷன் மாதிரி இப்ப நான் ஒருத்தரா கேட்கிறேன், உங்களுக்கு என்ன ஒன் நீட்ஸ் சஃபிஷியன்ட் பியூரிட்டி, அதாவது தூய்மை என்பது போத் கிரகஸ்த தர்மத்திலையுமே இருக்கணும், அதே மாதிரி வந்து சந்நியாசத்திலையுமே இருக்கணும் இல்லையா? தூய்மை என்பது நல்ல வழியில சம்பாதிக்கணும், நல்ல வழியில செலவு பண்ணணும் இல்லையா?
அந்த ஒரு பாவத்தை வந்து ஒரு கிரகஸ்தன் வந்து கண்டிப்பா பரிபாலிக்கணும். அதே மாதிரி சன்னியாசி கூட வந்து ஒரு பொருள் ஆதாயத்திற்காக வந்து ஒருவரோட உறவு கொள்ளக்கூடாது, அது தவறு இல்லையா? ஸோ ஈ ஆல்சோ நீட் டு சாங்டிஃபையா இருக்கணும், அதே மாதிரி இவங்களும் அதே மாதிரி இருக்கணும். இதுதான் ஒன் நீட் செக்யூரிட்டின்றது. அடுத்து வந்து நாம சம்பாதிக்கக்கூடியது வந்து பர்பஸ், நோக்கமே இருவருமே. இப்போ ஒரு சன்னியாசி வந்து ஒரு தானத்தை பெறுறார் அப்படின்னாக்கா அதை முழுசும் எதுவுமே அப்படியே கிருஷ்ண உணர்வுல வந்து கொடுத்துடணும். தன்னுடைய அக்கௌண்ட்டுக்கு கொஞ்சம் போட்டுட்டு கொடுக்கக்கூடாது, அது தவறு இல்லையா? அது மிக மிக தவறு. தன்னுடைய அக்கௌண்ட்டுக்கு எதுவுமே வாங்கக்கூடாது. இட் ஷுட் பி ஒன்லி டு த டெம்பிள். தட் இஸ் ஸ்ட்ரிக்ட்லி இஸ்கான்ல ஃபாலோ பண்றாங்க. ஸோ ஐ எம் சீயிங் நம்ம மேங்களூர் இஸ்கான், ஏன்னா அதை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும்ன்றதுனால ஐ ஹவ் சீன் ஆல்சோ. அதனால வந்து சொல்றேன் 100% பிரபுஜியுடைய இது வந்து வெரி இட்ஸ் கோயிங் வெரி ஹானஸ்ட்லின்னு தான் சொல்லணும். இந்த இடத்துல வந்து கிரகஸ்த தர்மத்திலையுமே வந்து நாம எவ்வளவு முடியறதோ அவ்வளோ நம்ம கிருஷ்ண உணர்வுக்கு செலவு பண்ணணும். அப்படின்னா இறைவனுக்கு நீங்க எங்க செலவு பண்ணணும்னு நினைக்கிறாங்க அது உங்களுடைய விருப்பம். ஆனா நான் மேங்களூர் இஸ்கான்லயே செலவு பண்ணுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு எப்படி மனசுக்கு வருதோ, சில பேருக்கு நம்ம திருப்பதி அப்படின்னுவாங்க, உங்களுடைய விருப்பம். வேறவர் யூ ஆர் கம்ஃபர்டபிள், ப்ளீஸ் டூ தட் அட்லீஸ்ட். அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சுக்ருதியா மாறி உங்களுக்கு பிற்காலத்துல வந்து உங்களுக்கு இன்னும் பக்தியில மேன்மை வர்றதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ நாம் என்ன சேரிட்டி பண்ணாலும் இறைவனுக்கு அது அதனுடைய பலன்கள் நம்ம வேண்டாம் என்று நம்ம எண்ணிக்கொண்டு செய்தாலும் கூட, அப்படிதான் நம்ம செய்யணும். செய்தாலும் அதனுடைய பலன்கள் பகவான் நமக்கு கொடுப்பார். He will not take anyone's actually. ஆனா அதை கொண்டு நமக்கு நல்ல ஒரு கதியை வந்து கொடுப்பார். ஸோ நெக்ஸ்ட் வந்து a pure devotee visiting a householder. இது எதுக்கு சொல்லப்பட்டிருக்குன்னா, ஒரு தூய்மையான பக்தரா இருக்கார். இப்போ உங்களுக்கு அதே எக்ஸாம்பிள் தான். ஸோ இப்போ நம்ம நெருப்பு தகதகன்னு எரிஞ்சுட்டே இருக்கு. ஓகே, நம்ம கிட்ட ஒரு பார்த்தீங்கன்னா விறகு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன வண்டி நிறைய விறகு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது நீங்க எடுத்து வச்சுட்டே இருந்தா அந்த விறகு ஃபுல்லாவே எரிஞ்சிடும் இல்லையா? எடுத்துக்கும். இட் வில் கன்சியூம் ஆல் த ஃபியூயல். இப்போ நம்ம எப்படி ஒரு கார்ல பெட்ரோல் போட்ட பிறகு ஓடுறது இல்லையா, இக்னைட் ஆகி போயிட்டே இருக்கு இல்லையா? அந்த ஃபியூயல் இருக்கிற வரைக்கும் ரன் ஆயிடுது அந்த ஃபயர் வந்து. அது மாதிரி நம்ம கிரகஸ்தன் வந்து பாத்தீங்கன்னாக்கா, கிரகஸ்தன் கிட்ட வந்து விசிட் பண்ணும்பொழுது வந்து நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இல்லைன்னா இந்த சன்னியாசி வந்து அவனுடைய வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னாக்கா எரிபொருளை போல வந்து அவன் வந்து போயிடுவான். அவனுடைய வாழ்க்கை வந்து அந்த சன்னியாசத்துல வந்து கடைசி வரைக்குமே அவனால நிலை பெற முடியாது. அப்படின்னா இந்த சன்னியாசி எப்ப கிரீடி ஆயிடுறானோ இல்லையா, பொருளுக்காக அடுத்தவங்க கிட்ட வந்து பேசுறது. ஐ திங்க் இதை பத்தி கூட இன்னைக்கு NND பிரபுஜி செஷன்ல இருந்துச்சு. ஐ திங்க் வி ஷுட் நாட் பி அந்த இது வரவே கூடாது சன்னியாசிக்கு மட்டும். ஓகே, இன்னைக்கு கேட்டேன்னா என்னைக்கு கேட்டேன் ஞாபகம் இல்லை எனக்கு. ஆனா இன்னைக்கான செஷன் ரொம்ப அற்புதமா வந்து யாராவது கேளுங்க, கண்டிப்பா இருக்கும். லிங்க் எல்லா குரூப்ஸ்லயுமே போடுறாங்க. ஸோ அப்போ இந்த சன்னியாசி வந்து இட் ஷுட் பி லிட்டில் ஃபார். எப்படி சைத்தன்ய மகாபிரபு வந்து அந்த பிரதாப் ருத்ரா அவர்கிட்டயே இருந்து தூரமா இருந்தார் இல்லையா, அது மாதிரி வந்து தூரமா இருக்கணும் நம்ம. ஸோ வி ஷுட் பி ஒன். எப்படி பெண் கிட்டையும் அதே மாதிரி வந்து செல்வந்தர்கிட்டயுமே வந்து இதெல்லாமே வந்து ஒரு இந்த களி இருக்கக்கூடிய இடங்கள் இல்லையா. ஸோ இந்த களி புருஷன் இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் நம்ம கண்டிப்பா அதிகமான தங்கம் இருக்கிறது 5th சாய்ஸ் இல்லையா, அந்த இடத்துக்கு நம்ம அசோசியேஷன் வச்சோம்னா நாமளும் வந்து வில் பிகம் மோர் கிரீட் இல்லையா. சன்னியாசி என்ற நிலையிலிருந்து நாம் என்ன ஆயிடுவோம், வில் ஃபால் டவுன் ஆக்சுவலி. ஸோ அதனால அது நெருப்பு போன்றது அந்த அசோசியேஷன். அந்த நெருப்பு என்ன பண்ணோம்னாக்கா நம்மளையே எரிச்சிடும், சுட்டு எரிச்சிடும். தட்ஸ் ஹவ் ஆக்சுவலி இட் ஹஸ் பீன் டோல்டு. ஸோ நாம வந்து we need to be very very கேர்ஃபுல் இந்த ஆக்டிவிட்டீஸ்ல வரும்போது. நம்ம வந்து கிரகஸ்த தர்மத்துல நாம எதை வந்து பரிபாலிக்கணும், அதே மாதிரி வந்து சன்னியாச தர்மத்துல வந்து எதை வந்து பரிபாலிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப அழகா நம்ம எடுத்துட்டு போகணும். ஓகே, ஸோ இப்போ நாம வில் கோ டு த இது. நான் உங்களுக்கு ஒரு ஆக்டிவிட்டியா தான் பண்ணணும்னு நினைச்சேன், ஆனா நீங்க யாரும் எஸ் மத்தாஜின்னு எதுவும் வரல, அதனால நானே சொல்லிட்டேன். நீங்க வேற ஏதாவது ரெஸ்பான்சிபிலிட்டி சொல்ல முடியுமா? ஒரு ஹவுஸ் ஹோல்டருடைய ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அப்படின்னு நீங்க ஏதாவது சொல்றதா இருந்தா சொல்லலாம். அதே மாதிரி ஒரு சொல்லுங்க. ஒரு கிரகஸ்தன்கிறவன் வெறும் தன்னுடைய குடும்பம் மட்டும் இல்லாம, தன் மனைவி தன் குழந்தைகள் இல்லாம அவனுடைய பெற்றோர்கள் எல்லாரையும் சுற்றத்தாரையும் அவன் கவனிக்கணும் மாதாஜி. அதனால அதுக்கும் கிருஷ்ண உணர்வுக்கும் சம்பந்தம் படுத்தி சொல்லணும். அந்த கிருஷ்ண உணர்வோட எல்லாரையும் காப்பாற்றணும் மாதாஜி. அவன் பேரண்ட்ஸை கொண்டு போய் இதுல விட்டுடக்கூடாது.
அவர்களையும் அவர்கள் அந்த கிருஷ்ணவோட சம்பாதித்து அவன் பணத்துல எல்லாரையும் காப்பாற்றணும் மாதாஜி. அது எந்த இடத்துல சேரிட்டியும் மாதாஜி எந்த இடத்துல தானத்தோட சம்பந்தப்பட்டிருக்கு மாதாஜி? எல்லாரையுமே அன்பு கொண்டு பாக்குறது வேற, தட் இஸ் டிஃபரெண்ட். அதாவது ரெகுலேஷன்ஸ், ரூல்ஸை பத்தி பேசும். எந்த ரூல் வந்து இவன் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது வந்து எஸ் அவனுடைய தர்மம், அது குடும்பத்தை காப்பாற்ற வேண்டியது அவனுடைய தர்மம், பெற்றோரை காப்பாற்ற வேண்டியது அவனுடைய தர்மம், அதெல்லாம் கரெக்ட். ஆனா சில வரைமுறைகள் என்று இருக்கிறது இல்லையா? இப்போ தவம், தானம், இந்த 3 நம்ம படிச்சு ஸ்ரத்தாத்ரி விபாக யோகத்துல படிச்சிருக்கோம் இல்லையா? யக்ஞம், தானம், தவம். அவன் சம்பாதிச்சதை வெறும் புலனுணர்வுகளுக்கு மட்டும் பயன்படுத்தாம நற்காரியங்களுக்கும் அதை பயன்படுத்தணும் மாதாஜி. நற்காரியம் என்பது என்ன மாதாஜி? யாகம், யஜ்ஞம், தானம், இதெல்லாம். ஓகே, தானமும் நல்ல பார்த்து அவன் தனக்கு எந்த இடத்துல கொடுக்கணுமோ அந்த இடத்துல அவர்களுக்கு கொடுக்கணும் மாதாஜி. அதெல்லாம் தான் நான் உங்களுக்கு வேற ஏதாவது தோணுதா? நான் இப்ப அதுதான் உங்களுக்கு சொன்னேன், நீங்க அதெல்லாம் சொல்லுவீங்கன்னு நினைச்சேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி மாதாஜி ஒர்க் பண்றப்போ நல்லாவே பகவான் வந்து என்னை ஆசீர்வதிச்சிருந்தாரு. நிறைய பிள்ளைகள் வந்து படிக்கிறதுக்கு சான்ஸ் இல்லாம படிப்பை இடையில நிறுத்துறாப்புல இருந்தது. அதனால அவங்களுக்கு வந்து பார்த்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன் மாதாஜி. ஹெல்ப் பண்ணது ஈவன் நவ் தே ஆர் வெரி கிரேட்ஃபுல் டு மீ. அவங்க வந்து ரொம்ப அன்பா இருக்காங்க மாதாஜி. இப்போ தாராளமா வந்து பகவான் வந்து பென்ஷன் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. அதனால வந்து நான் பிள்ளைகிட்ட கூட கன்சல்ட் பண்றது இல்லை. கன்சல்ட் பண்ணாலும் அவங்க எதுவும் எனக்கு எதிர்க்க போறது இல்லை. ஏன்னா பிள்ளைகளுக்கு வந்து என்ன செய்யணுமோ அதை வந்து சரியா செஞ்சாச்சு மாதாஜி. மேற்கொண்டு வந்து நம்ம இதுக்கு வந்து இஸ்கானுக்கு நீங்க ஒரு லோனா கொடுங்க அப்படின்னு சொன்னீங்க. எனக்கு உடனே வந்து கொடுக்கணும்னு தோணுச்சு. ஆனா இப்ப லோனா எதுக்கு? ஏன் இவ்வளவு நாள் இந்த இஸ்கான் மேங்களூர்ல இருந்து இவ்வளவு நன்மை இந்த வயசுல நமக்கு பகவான் கொடுத்துருக்காரு. அது லோன் இல்லை மாதாஜி, லோன் இல்லை மாதாஜி, டொனேஷன் மாதாஜி. இப்பதான் எனக்கு அதுக்கு வந்திருக்கு. ஈவன் இந்த அருப்புக்கோட்டை இஸ்கான் வந்து நான் அது மாதிரி எனக்கு பகவான் கொடுக்கறத வந்து அது மாதிரி கொடுக்கறதுல எனக்கு ஒரு ஆறுதல், ஒரு திருப்தி, ஒரு சந்தோஷம் மாதாஜி. பிள்ளைகளுக்கு வந்து நிறைவா வந்து என்ன உழைப்புனால நான் என்ன தேடனோ அதை சரியா கொடுத்தாச்சு மாதாஜி. இனி ஐ எம் ரெடி. அதை எப்ப கூப்பிடுறாரோ அப்ப போக ரெடி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நான் ஏதாவது தப்பா சொல்லியிருந்தேன் மனசுக்கு? எதுவும் தப்பாலாம் சொல்லல. யூ ஹவ் டன் யுவர் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இல்லையா? அண்ட் அலாங் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. அந்த கிரகஸ்தன் வந்து ஒருத்தரா சொல்லுங்க. ஹெல்ப் எவர் ஹர்ட் நெவர், அதுதான் பாலிசி மாதாஜி. எனக்கு எல்லாரும் ஹெல்ப் பண்ணணும், ஆனா யாரையும் ஹர்ட் பண்ணாம. ஈவன் நம்ம சொல்றோம்ல, வாக்கு, உடலால, மனசால, அதாட்டம் யாருக்கு நம்மளால முடிஞ்ச வரைக்கும் என்ன அப்படிதான் இருக்கணும். நம்ம கிட்ட அவங்க தப்பா நடந்துக்கிட்டா கூட சரி, அதெல்லாம் நம்ம ஒண்ணு அதை பெருசுப்படுத்த கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவுதான் நம்ம சமாதானமா தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் எவ்வளவு நாளைக்கு நாங்களாம் இருக்க போறோம்? ஒண்ணும் கிடையாது. ஏன் அனாவசியமா அவங்ககிட்ட போய் சண்டை போட்டுட்டு இருக்கணும்? சரி, அதாட்டம் தான். ஹெல்ப் எவர் ஹர்ட் நெவர். அப்புறம் சிம்பிள் லிவிங் அண்ட் ஹை திங்கிங். புது ஆமா மாதாஜி. இப்போ நிறைய சாரீஸ்லாம் இங்க வரும் எனக்கு. முந்தியில நான் ஒரு தடவை 2 தடவை கட்டிட்டு பிரச்சாருக்கு கொடுப்பேன். ஆனா இப்ப எல்லாம் ஏன் நம்ம கட்டிட்டு கொடுக்கணும்? புதுசா கொடுத்தா அவங்க அந்த புதுசா கட்டிட்ட ஒரு சந்தோஷம் இருக்கு இல்லையா? அந்த சந்தோஷத்தை அவங்க அனுபவிச்சுட்டு போனோம்னு இப்ப எல்லாம் நானு அந்த குடுக்கற புடவை விட கட்டாம தான் மாதாஜி கொடுத்துட்டு இருக்கேன் நானு. அதனால முடிஞ்ச வரைக்கும் சிம்பிளா இருந்துகிட்டு எல்லாரும் ஹெல்ப் பண்ணிட்டு. ஆனா யாரு, அதாவது எந்த டிஸ்கிரிமினேட், அதாவது இவங்க வேலைக்காரங்க அவங்க இதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது எனக்கு. எனக்கு செக்யூரிட்டியும் ஒண்ணுதான், மெய்டும் ஒண்ணுதான். பெரிய பெரிய இதுல இங்க எங்க அபார்ட்மெண்ட்ல எல்லா இதுலயும் இருக்காங்க. ஆனா எல்லார்கிட்டயும் ஒரே மாதிரி தான் மாதாஜி நான் இருப்பேன். எனக்கு ஐ ஃபீல் வெரி ஹாப்பி. அதுதான் இருக்கும். தட் இஸ் a self, that's a realization one should have. நம்ம வேறுபடுத்தி பார்க்கறதுல வந்து தவறு. ஆக்சுவலி வேறுபாடு எங்க பார்க்கணும்னாக்கா, ஒருவர் செய்யக்கூடிய செயல்ல வந்து ஏற்படக்கூடிய தவறுகள், அதுக்கடுத்து வந்து கரெக்ட்னஸ், நம்ம அந்த பொசிஷன்ல இருந்து நம்ம வந்து ஒரு பதவியில இருக்கோம், அது செய்யக்கூடிய செயல் கரெக்டா இருக்கா இல்லையா, அதுல எல்லாம் பார்க்கணும் கண்டிப்பா நம்ம இல்லையா? அதுக்காக வேறுபாடே பார்க்கக்கூடாதுன்னு நம்ம எல்லாருமே ஒண்ணு போல நம்ம வீட்டுக்கு வந்துட வேண்டியதுதான். ஓகே, எந்த இடத்துல எது லாஜிக் அப்ளை பண்ணணுமோ அதை அப்ளை பண்ணணும். ஓகே, ஸோ தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். நாம இந்த மாதிரி நம்ம
உங்ககிட்ட இருந்து நிறைய கத்துட்டு இருக்கேன் மாதாஜி நானு. நான் ஒண்ணுமே கத்துக்கல, அதுதான். நிஜமா நீங்க எப்படி எங்களுக்கெல்லாம் இது பண்ணணும், எங்களெல்லாம் இந்த அளவு நீங்க சொல்லி கொடுக்கலன்னா நான் என்னைக்கே இதெல்லாம் டிஸ்கன்டினியூ பண்ணிட்டு போயே அதெல்லாம் இருப்பேன். நான் ஒண்ணுமே பண்ணல, இங்கதான் கொடுத்துருக்காருல்ல பாயிண்டா, நீ இதை படி, அவ்வளவுதான். ஓகே, எல்லா உங்களுக்கு கிடைச்ச கிரெடிட்டும் குரு அப்படி. பிரபுபாதரது தான் எல்லாமே. ஓகே, நம்மது ஒண்ணுமே கிடையாது. ஓகே, ஏதோ நம்ம அவருடைய கருணையில இங்க உட்கார்ந்து பேசிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். திஸ் இஸ் ஒரு அந்த கிரகத்துல கருணை வந்து எங்களுக்கும் வருது மாதாஜி. நீங்க பண்ற கருணை எங்களுக்கும் வருது. அதாவது நீங்க அருவியாட்டம் இருந்தா நாங்கெல்லாம் மலை துளியாட்டம் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க இப்ப எவ்வளவு பேருக்கு எங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்க. அது 4 பேருக்கு நான் சொல்லி கொடுக்கறது அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. கிரேட். அப்ப அந்த கிரெடிட் எல்லாம் நம்ம பிரபுபாதர் கொடுத்துடலாம், சரிங்களா? ஏன்னா இந்த அவர் இது மூலமா உங்க அவருடைய மூலமா எழுத்துக்கள் தான் இல்லையா? நீங்க மெசேஞ்சர் எங்கிட்ட இருந்து வாங்கி எனக்கு கொடுத்துருங்க. ஓகே மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. கம்ப்ளீட்டா இப்போ சேஞ்ச் ஆயிருக்கு. இதுல வந்த பிறகு கம்ப்ளீட்டா சேஞ்ச் ஆயிருக்கு. எனக்கே ரொம்ப நல்லா தெரியுது. இன்னொன்னு வந்து ஒண்ணு நீங்க ஐ திங்க் நீங்க அனலைஸ் பண்ணணும். இப்ப நமக்கு ஒரு செயின்ட்லி பர்சனோட நமக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குன்னா, so அதனால வந்து செயின்ட்லி பர்சனுக்கு நன்மையா நமக்கு நன்மையா? இத நீங்க 2 பேருக்கும் நன்மைதான் மாதாஜி. அவங்களுக்கும் இப்ப நம்ம தப்பா போனா அவங்க கஷ்டப்படுவாங்கல்ல. இப்ப குருவே வந்து ஒரு சிஷ்யன் தப்பா போனா குருவே கஷ்டப்படுவார். இப்ப நான் சொல்றேன், நான் 20 பேருக்கு சொல்லி கொடுத்துருக்கிறேன், இவ்வளவு பேருக்கு புக் வாங்கிடுவேன். நிஜமா அதோட கிரெடிட்லாம் உங்களுக்கு தான் மாதாஜி. நீங்க சொல்லி கொடுத்ததால தான் நான் அப்போ உங்களுக்கு இது இது ஹாப்பியா தானே இருக்கும். நான் இந்த அளவுக்கு செஞ்சிருக்கேன். இது இல்லைன்னா நான் இந்த அளவுல செஞ்சிருக்க மாட்டேன். இந்த மாசம் கூட ஒரு 3 புக் வாங்கி கொடுத்தேன் மாதாஜி. கிரேட், பண்ணுங்க, கண்டினியூ சேவா. அதான் அது பண்ணிட்டே தான் இருக்கேன். எந்த லாங்குவேஜ் இருந்தாலும் ஏதோ தேங்க்யூ மாதாஜி, மாதாஜி. எறும்பு ஊற கல்லும் தேயும்னு கொஞ்சம் கொஞ்சமா 4 வருஷமா எங்களை வந்து அப்படியே தேய்ச்சிட்டே வர்றீங்க மாதாஜி. நிறைய இங்க வந்து கத்துக்கிட்டோம் மாதாஜி. இதே சாமிக்கு முன்னாடியே நிறைய கத்துக்கிட்டேன், படிச்சிருக்கேன். நிறைய இன்னும் நானும் நிறைய கத்துக்கிட்டேன் உங்களோட சேர்ந்து. So, நிறைய we are the முன்னேறணும். place we have to learn. So, இந்த இடத்துல ஒரு ரெனான்சியர் வராருன்னா வீட்டுக்கு, அவர்கிட்ட நாம என்ன, அவர் வர்றதுனால நம்ம அவருக்கு வந்து ஒரு டொனேஷன் கொடுக்குறாரு, வராருப்பா இவருக்கு நம்ம டொனேஷன் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. உண்மையிலேயே நம்ம கிட்ட வாங்கிட்டு போறதுக்கு தான் அவர் வந்தாலும், அவருடைய திருஷ்டி இல்லையா, அவருடைய பார்வை நம்ம மீத பட்டாலே நமக்கு வந்து நம்ம குடும்பத்துல வந்து எத்தனையோ நன்மைகள் ஆக்சுவலி இல்லையா, நமக்கு நம்முடைய உணர்தல்ல வந்து மேன்மையான ஒரு நிலைக்கு போகும். நமக்கு அதுக்கான தடைக்கற்கள் எல்லாம் கிளியரன்ஸ் வரும் இல்லையா. அந்த நன்மை அட்வான்டேஜ் பத்தி நமக்கு எதுவுமே தெரியறதே கிடையாது. ஓகே, அதை பத்தி நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இந்த சுகதேவ கோஸ்வாமி வந்து நித்திய சித்தா அப்படிங்கறது படிச்சோம் இல்லையா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லிடுறேன், மன்னிச்சிருங்க இன்டர்பிரேட் பண்ணதுக்கு. இது வந்து என்ன சொல்றாங்க, நான் ரீசெண்டா எங்க படிச்சேன்றது மறந்துட்டேன் மாதாஜி. ரீசெண்டா புக் ரீடிங் செஷன்ல படிச்சேன். இப்போ கடவுளுக்கு வந்து நம்ம ஒண்ணு கொடுத்து ஒண்ணு அவருக்கு ஒண்ணு ஆக போறது இல்லையா. இருந்தாலும் we have to do our offering இல்லைங்களா. அந்த ஆஃபரிங் வந்து கடவுளுக்கு கொடுக்கும்போது அதை எப்படி ஈஸியா புரிஞ்சுக்கிறதுக்கு பிரபுபாதா ஒரு உதாரணம் கொடுக்குறாரு மாதாஜி. நம்ம இப்ப நல்லா நம்ம முகத்தை டெக்கரேட் பண்ணிட்டு நம்ம முகத்துல பார்த்தா யாரு என்ன தெரியும் மாதாஜி, நம்மளோட முகம் தான் தெரியும் இல்லைங்களா. நம்ம எவ்வளவு அழகா மேக்கப் எல்லாம் போட்டுட்டு பொட்டெல்லாம் வச்சுட்டு நகையெல்லாம் போட்டுட்டு கண்ணாடி முன்னாடி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம முகம் தான் பிம்பம் தான் தெரியுது. அது மாதிரி அந்த ஆஃபரிங் என்னத்துக்கு கொடுக்குறேன்னு வச்சுக்கோயேன், நம்மளோட நன்மைக்கோசம் அதை கொடுக்க அவரு ஏத்துக்கிறார். அவருக்கு அவர் வாங்கிக்கணும் வேண்டிய அவசியமும் இல்ல. இது என்ன எல்லாமே அவரால படைக்கப்பட்டது இல்லைங்களா. நான் சொல்ற பாயிண்ட் நான் பேசுறது புரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. நான் நிறைய வாட்டி சொல்லிட்டே இருக்கேன் உங்களுக்கு. அதாவது நம்ம இறைவனை தாழ் பணியணும்னு சொல்லிட்டு, அதாவது சர்வதர்மம் பரித்தஜ்ஞான் அந்த ஸ்லோகமே எடுத்துட்டாலே, பகவான் நீ எல்லா தர்மத்தை விட்டு எனக்கு தாழ் பணியும், உன்னை நான் எல்லா பாவ விளைவுகளிலிருந்து விடுதலை அதாவது விடுவிக்கின்றேன், பயப்படாதே அர்ஜுனான்ட்டு பகவான் அந்த ஸ்லோகத்தை சொல்றாரு, 18.66ல சொல்றாரு. ஆனா உண்மையிலே எல்லா தர்மத்தையும் விடுத்துட்டு பகவான் பாதங்களை விழு அப்படின்னு நம்ம யாராவது நம்ம பாதங்களை விழுன்னு சொன்னா நம்ம விழுவோமா? இவன் யார், இவன் என்ன பெரிய ஆளா அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம் பௌதிக பிளாட்ஃபார்ம்ல இல்லையா. ஆனா பகவான் என்ன சொல்றார், நீ என் பாதங்களை சரணடை அப்படின்னு. ஒரு சில இடத்துல சுப்ரீம் என்ஜாயர் அப்படின்னு தான் பகவான் நிறைய இடத்துல கேட்டுக்கிறோம். உண்மையிலேயே அவர் எப்படி சுகிக்கிறார் என்பதை நீ காலையில கூட நான் உங்களுக்கு பாகவதம் கிளாஸ்ல சொன்னேன் இல்லையா. ஒரு தாய் வந்து எவ்வளவு ஆனந்தம் கொள்கிறாள் என்றால், தன்னுடைய பிள்ளைகள் நல்ல இடத்துல இருக்கும்போது ஆனந்தம் கொள்கிறாள் இல்லையா. அது போலதான் பகவானும் நாம் எல்லாம் நன்மை உற்றால் பகவான் ஆனந்தம் பெறுவார்.
ஸோ அந்த ஆனந்தம் வந்து எதனால் அடையப்படுகிறது? நாம செய்யக்கூடிய பக்தி தொண்டு செய்ய செய்ய நாம நன்மை அடைவோம் என்பது அவருக்கு தெரியும். அதனால அவர் ஆனந்தம் கொள்கிறார். நம்ம செய்யக்கூடிய செயல்களால் அவர் ஆனந்தம் கொள்வதே கிடையாது. இது உங்களுக்கு நிறைய கிளாஸ்ல நான் சொல்லியிருக்கேன். ஓகே, ஐ திங்க் பாகவதம் கிளாஸ்ல நிறைய சொல்லுவேன் மாதாஜி. அதனால உங்களுக்கு ஐ வாண்ட் டு டெல் திஸ். ஓகே, தட்ஸ் ரைட். நம்ம வந்து இறைவனுக்காக நம்ம படைக்கிறோம் இல்லையா? அதுல படைக்கும் பொழுது நம்ம ஆர்வம் கொண்டு அதுல வந்து மனசு ஈடுபாடு கொண்டு நம்ம படைக்கும் பொழுது அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த குக்கிங் ப்ராசஸ்ல தான் நம்ம ஃபுல்லா மூழ்கி இருப்போம். அதே வந்து இறைவனுக்குன்னு நம்ம நினைக்காம சும்மா சாதாரணமா போனீங்கன்னாக்கா நம்ம மைண்ட்ல வந்து 1000 ஓடின்னு இருக்கும். மனசை கட்டுப்படுத்தவே முடியாது. ஆனா இறைவனுக்குன்னு சொல்லும் போது நமக்கு மனசு மொத்தம் இதை நீங்க அப்சர்வ் பண்ணணும். யூ பிராக்டிஸ் இட், யூ அப்சர்வ் இட். ஆக்சுவலி when you want to do something to Krishna, ஓகே, நீங்க ராமரை பிடிச்சா ராமாவுக்காக நீங்க ஏதோ வைக்கணும்னு நினைக்கிறீங்க, கிருஷ்ணருக்காக ஏதோ வைக்கணும்னு நினைக்கிறீங்க, அது உங்களுடைய விருப்பம். இல்ல பகவானை எந்த ரூபத்துல சேவிக்கிறது உங்களுடைய சாய்ஸ் அது. ஓகே, சோ அப்போ அவருக்கு இதெல்லாம் பார்த்து செய்யணும். இது வைக்கணும், இதை செய்யணும் அப்படின்றது எல்லாமே நம்ம பார்த்து பண்றோம் இல்லையா? சோ அப்படி இருக்கும் பொழுது அப்ப அந்த நினைவுகளோட நம்ம செய்யும் பொழுது வெறும் பகவான் மட்டும் தான் நம்ம மனசுல இருப்பாரு. இதை நீங்க யூ நீட் டு டெஸ்ட் இட். ஆனா எதுவுமே இல்லாத ஜஸ்ட் நீ போயிட்டு ஒரு வெஜிடபிள் கட் பண்ணி அந்த பக்கம் ரைஸ் வச்சு இதெல்லாம் பண்ணிட்டே இருக்கும்பொழுது உங்களுக்கு 1000 ஓட்டம். இன்னைக்கு 10 மணிக்கு 11 மணிக்கு மீட்டிங் இருக்கு, மத்தியானம் 2 மணிக்கு கிளாஸ் ப்ரிப்பேர் பண்ணணும், சாயங்காலம் 5 மணிக்கு கிளாஸ் கொடுக்கணும். எக்ஸாம்பிள் சொல்றேன் நான். ஓகே, ஸோ அப்படிலாம் மனசுல ஓடிட்டு இருக்கும். இந்த டிஃபரன்சஸ் வந்து நீங்க கண்டிப்பா என்னுடைய இதுல இருந்து நான் சொல்றேன். ஸோ உங்களுடைய இதுலயுமே இது கண்டிப்பா இருக்கும்ன்றது. ஏன்னா இதுதான் மனிதனுடைய இயல்பு கூட. இது வந்து பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கிடையாது. திஸ் இஸ் த ப்ராக்டிக்கல் சொல்யூஷன். நம்ம பார்த்து சொல்யூஷன் கிடையாது, ப்ராக்டிக்கல் வே ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் நாம பாக்குறது அன்றாட வாழ்க்கையில இல்லையா? ஆனா அதே இறைவனுக்குன்னு நினைங்க, நீங்க ஒன்னொன்னா நீங்க பார்த்து பண்ணுவீங்க இல்லையா? எப்படி பண்ணணும், பை மிஸ்டேக் கூட நம்ம வந்து எதுவுமே அதாவது நாசியான கை கூடாது இல்லையா? இப்ப அழகான பூவெல்லாம் வித்துட்டு மாதாஜி முடிக்கட்டும் மாதாஜி, அப்புறம் சொல்லுங்களேன். சோ இப்ப வந்து நீங்க அதாவது ஒரு நைவேத்தியம் பண்ண போறீங்க. அதுக்கு முன்னாடி வந்து we need to be very clean-ஆ இருக்கணும், ஆச்சமன் பண்ணி இருக்கணும் இல்லையா? அந்த வெஜிடபிள வந்து 1த்துக்கு 3 வாட்டி அலம்பி இருக்கணும் இல்லையா? இப்படி ஒன்னொன்னா பார்த்து பண்ணணும். நைவேத்தியம்னா ரொம்ப பொறுப்பு ஜாஸ்தி, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஆர் மோர், அண்ட் தென் மோர் டிவோஷன். இன்னும் கொஞ்சம் ஏதாவது பண்ணா பகவானுக்கு நல்லா இருக்குமே, நம்ம செய்யலாமே அப்படிலாம் நம்ம மனசு தோன்றும் இல்லையா? சோ திஸ் இஸ் வாட் த இன்வால்வ்மெண்ட். பாத்தீங்கன்னா இங்கேயும் தாட் ப்ராசஸ் இருக்கும். ஆனா எல்லாமே கிருஷ்ணரை மையமாக வைத்து நம்முடைய மனசு போயிட்டே இருக்கும். ஓகே, அதே வந்து நீங்க வந்து ஒரு நார்மலான ஒரு மனிதனாக வந்து நீங்க வந்து ஒரு உணவு படைக்கிறீங்கன்னாக்கா, எஸ் இதை எடுத்து போடு, அதை எடுத்து போடு, இதை எடுத்து போடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாதாரண டேஸ்ட் தான் அது வரும். நீங்க அதே வந்து ஈடுபாடு கொண்டு செய்து எடுத்து போயிட்டு இறைவனுக்கு படைச்சிட்டு வந்து சாப்பிடுங்க, இட் வில் பி ஹாசம் டேஸ்ட். ஓகே, என்னோட நீஸ் அததான் நேத்து சொல்லிட்டு இருந்தான். பெரியம்மா நீ இன்னைக்கு நல்ல டேஸ்டா பண்ணிருப்பியே, இன்னைக்கு நீ வந்து சத்யநாராயண பூஜை பண்ணல, நீ நிறைய டேஸ்டா நல்லா உணவுல அவளை she has gone to some place actually, இல்ல வீட்டுல இல்ல, அதனால வந்து நீ டேஸ்டா சமைச்சிருப்பியே, எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னா she knows அது பகவானுக்காக செய்யறது. அதுக்கு நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் அவளுக்கு. நான் இதெல்லாமே சாதாரணமா தான் நான் செய்யறேன், ஆனா இதெல்லாமே பகவானுக்கு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டோம்னா அது டேஸ்டா இருக்கும். ஏன்னா அவர் தான் முதல்ல அதை சுகிப்பார். So he only will take that offering. அதுக்கப்புறம் தான் நாம அதை ஹானர் பண்ணணும் அப்படின்லாம் அவளுக்கு சொல்லியிருக்கேன் நான். ஸோ அது மாதிரி she knows the food will be tasty அப்படிங்கறத வந்து அந்த மனசு அதை நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். ஆனா அவ அந்த டேஸ்ட் இருக்கிறது தான் மைண்ட்ல வச்சிருக்காளே தவிர அந்த ரீசன் சொன்னது அவ எடுத்துட்டு வரவே இல்லை. ஸோ அந்த மாதிரி நம்ம பக்தி பாவம் என்பது நம்ம ஒவ்வொரு படியிலுமே பார்க்கணும். ஒவ்வொரு செயலிலுமே நம்ம வந்து பக்தியை வந்து நாம அனலைஸ் பண்ணணும். ஹவு ஃபார் வி ஆர் டூயிங்ன்றது ரொம்ப முக்கியம் ஆக்சுவலி. ஸோ அதுதான் அதுல வந்து நம்முடைய நோக்கம் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி அதனுடைய செயல்பாடுகள் அமைஞ்சிடும். தட் இஸ் த ப்ராசஸ் ஆஃப் பக்தி. ஓகே, நம்ம எப்படி அதை பரிபாலிக்கிறோம்ன்றது ரொம்ப முக்கியம் ஆக்சுவலி. அதுதான் நமக்கு எவ்வளவு சீக்கிரத்துல நமக்கு பக்குவத்தை கொடுக்கும் அப்படிங்கறது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த நிலைக்கு நம்ம செல்வோம். எப்ப நம்ம உணர்வு இல்லாம அப்பதான் அந்த அசோசியேஷனே கிடைக்கும். நமக்கு இறைவனோட சம்பந்தம் ஒரு காலகட்டத்துல நிஜமா அந்த சம்பந்தம் இருக்கல. ஆனா இப்ப அட்லீஸ்ட் நம்ம வந்து we are a practicing devotee இல்லையா? அந்த ரியலைசேஷனுக்கு நமக்கு ஒரு மார்க்கம் கிடைச்சிருக்கு இல்லையா? நம்ம இன்னும் ரியலைஸ்டு சோல் இல்ல, இருந்தாலும் அந்த மார்க்கத்துக்கு நமக்கு ஒரு ஏற்பாடு கொடுத்திருக்காரு இல்லையா? பகவான் கொடுத்திருக்கார், குரு பரம்பரை கொடுத்திருக்கு நமக்கு. சோ அதுலயே நம்ம வந்து முன்னேறி கொண்டு செல்லலாம். ஓகே, அந்த உணர்வை தான் நம்ம எடுத்துட்டு வரோம். ரியலைசேஷன். ஒரு செயலை செய்யும் பொழுது எதற்கு செய்கிறோம், எவ்வாறு செய்யணும்,
இல்லையா? எப்பொழுது செய்யணும், இதெல்லாம் நம்ம புரிஞ்சுட்டு செய்யணும். ஸோ இட் ஷுட் பி லைக் அது நம்மளுடைய பக்தி பாதைக்கும் வந்து இது பண்ணணும், காலத்துக்கேற்றவாறு நம்ம கண்டிப்பா அதை வந்து எடுத்துட்டு போகணும். ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம ஒரு கிரவுண்ட் ரூலா வந்து மடத்தனமா நம்ம வந்து இப்படிதான் பண்ணுவேன்ட்டு நம்ம உட்கார்ந்துருக்க கூடாது. அது தவறு. சூழ்நிலைக்கேற்றவாறு நம்ம வந்து செயல்படணும். அது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு பிருத்து மகாராஜாவோட இது படிச்சோம் இல்லையா? அவர் அஷ்டாங்க யோக பயிற்சிகள் செய்தார். அவர் செய்தது சத்தியோகத்துல. அந்த இதை வந்து நம்ம கலியுகத்தை செய்ய முடியாது. நமக்கு இப்போ சங்கீர்த்தனத்தை தான் கொடுத்துருக்காங்க. அதுதான் நம்ம கலியுகத்துக்கு தகுந்த பக்தி தொண்டு. அதை வந்து நாம அவ்வாறு தான் செய்ய வேண்டும். ஸோ அதனால ஒரு கிரகஸ்தன் வந்து நம்ம வீட்டுக்கு ஒரு சன்னியாசி வர்றாருனாக்கா அவனுடைய தேவைக்காக வருகின்றான் என்று நினைக்க கூடாது. இதுதான் நீங்க யாராவது சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். ஸோ நம்முடைய நல்ல இதுக்கோசம் தான் அவங்க வர்றாங்க. They will take all the நம்முடைய obstacles, the sins which is we have been because of that, நம்மளுடைய பாவ செயல்களால் இருக்கக்கூடிய அந்த தடைக்கற்களை எல்லாம் அவங்க நீக்கிட்டு போயிடுவாங்க. ஒரு சன்னியாசியினுடைய சுவாச காற்று கூட நம்ம மீது பட்டாலே இல்லையா, ஃபர்ஸ்ட் we should take the இன்னைக்கு காலையில என்என்டி பிரபு சொன்ன மாதிரி the dust of a devotee, pure devotee இல்லையா? அதுக்கப்புறம் தான் நம்ம பகவானுடைய லோட்டஸ் ஃபீட்டுக்கே போக முடியும் இல்லையா? So first we should go and get the dust of the devotee. ரொம்ப முக்கியம். ஸோ அந்த இதை வந்து நாம பரிபாலிக்கணும். ஓகே, வேற ஏதாவது டவுட் இருக்கா? ஸோ இன்னைக்கு நான் இந்த ஹரே கிருஷ்ணா பிரபு ஏதாவது டவுட் இருந்தா கேட்க. Two things I want to do. One is a doubt, another thing I want to share, Mataji. சொல்லுங்க பிரபு. One is sharing வந்து as you said வந்து how I can look at it is, இப்போ வந்து ஒரு டிவோட்டி வீட்டுக்கு வரும்போது house of a householder, grandpa, it is as if God himself is coming. So we have to treat him like அந்த பாவத்தில் இருக்கணும் நம்ம. So whatever we are doing, then that becomes a devotional service. Yes, that's correct. That is a thought process. And then the doubt I had was, இப்போ நம்ம வந்து சுகதேவ் கோஸ்வாமி was monist அப்படின்னு சொல்றோம் நம்ம. அவர் எங்க அது டிஸ்ப்ளே பண்ணிருக்காரு மாதிரி, பிகாஸ் அவரை பத்தி படிக்கிறதெல்லாம் பார்க்கும்போது மோயினிஸ்டா அவர் வந்து டிஸ்ப்ளே பண்ணது வந்து he became an அவதூதா. ஓகே, தட்ஸ் வேர் ஆக்சுவலி ஒரு அந்த நிலையில இருக்கும் பொழுதுதான் அவர் வந்து because of that position only we are telling Moinist. Okay, he is in one position. நீங்க அந்த ஸ்லோகம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு நிமிஷம் இருங்க மத்தாஜி, I will listen to you. கொஞ்சம் இருங்க. பிரபுஜி கேட்டது லைக் a mad man மாதிரி இருப்பார் அவர் வந்து. ஜாங்கலா appearing like a mad man, dumb, yeah. So அதனாலதான் அவரை வந்து மோயினிஸ்ட் அப்படின்னு சொல்றேன். So we has ஒரு நிமிஷம். மோனிஸ்டா பிரபு என்ன கேக்குறீங்க, ஒரு முறை கேளுங்க ப்ளீஸ். அதான் ஞானி அப்படிங்கிறதுக்கான இது இங்க இந்த இதுல பாத்தீங்கன்னாக்கா ஈக்வி பேலன்ஸ்டு மோயினிஸ்ட் அப்படின்னா அந்த இடத்துல வரும்போது one of the expression was given by the devotee in the session on this particular topic only. என்னன்னாக்கா அவர் அந்த பெண்களை கடந்து வரும்பொழுது பெண்களையும் பார்த்தார், அவர் வந்து மரஞ்செடி கொடிகளையே பார்த்தார். ஆனாலும் அந்த பெண்கள் வந்து they didn't react. ஆனா வியாசதேவர் வந்து அந்த பெண்களை கூட பார்க்கலையா, ஆனா அந்த பெண்கள் ஜாகிரதையானாங்க. ஓகே, so this is what actually why, because from the posture, that is the body language and the posture ல இருந்து how the person behaves, அதை வச்சே வந்து we will be able to. அவர் வந்து he left to, அதாவது காட்டை நோக்கி போனதுக்கான காரணம் வந்து he was scared இல்லையா? அதனாலதான் ஒரு இந்த பௌதிகத்துல எங்க உழண்டு கொண்டு நாமளும் வந்து என்னது அதுல வந்து நம்ம வந்து மாட்டிக்க கூடாதுன்றதுக்காக அவர் கிளம்பி போயிட்டார் இல்லையா? இன்னொரு இடத்துல கூட தெரியுது மாதாஜி அவர் மோனிஸ்ட்ங்கிறது. அவர் வந்து போகும்பொழுது அவங்க அப்பா வந்து கூப்பிட்டுக்கிட்டே வருவார்ல சுதா, அப்ப வந்து அந்த மரங்கள்லாம் எதிரொலிக்குது இல்ல? ஆமா, எதிரொலிக்குது. மகனே மகனேன்னு அவர் கூப்பிடும்போது என்ன அவர் எல்லாத்துலயும் பிரம்மமா இருக்கிறார். ஆமா, அந்த இடத்துலயும் அது வந்து தெரியும். கரெக்டா மாதாஜி? இஸ் நாட் எஸ், அதுவும் ஒரு காரணம் இருக்கு. ஆனா மெயினாவே வந்து he was in like a அவதூதம். அவருடைய செயல்கள் எல்லாமே வந்து அவதூதராக இருந்தது. சோ அந்த ஞானத்துல வந்து நீங்க முழு நிலை பெறும் பொழுது, ஈவன் ரிஷபதேவா இதுக்கு எக்ஸாம்பிள், நீங்க 5th cantoல படிப்பீங்க. He also behaved same thing. Okay, so
ஸோ அவதூதாசனுடைய ஆக்ஷன்ஸ் வந்து நம்ம சொல்ல முடியாது. நம்ம நித்யானந்த பிரபு பாத்தீங்கன்னாக்கா அவர் கிரகஸ்த தர்மத்துல இருந்தார் இல்லையா? பட் ஹி ஆல்சோ பிஹேவ்ட். அவர் எதுக்காக வந்து தட்டை தூக்கி போடுறார் இல்லையா? ஆக்சுவலி இந்த இது வந்து இன்சிடென்ட் நீங்க படிச்சிருப்பீங்க சைத்தன்ய சரிதாமிரதத்துல. ஹேவ் தட் பிரசாத் இல்லையா? இன்னும் நிறைய பிரசாதம் எடுக்கணும். So the intention will not be known. It will be silently internally happening. Jadabharata also was like that only, behaving dumb and deaf. Okay, there. அது மாதிரி வந்து he was also behaving like that only. He was naked and then he was அவருடைய செயல்பாடு. ஒருத்தருக்கு வந்து கான்சியஸ்னஸ் இருந்தா அவங்க நேக்கடா, அதாவது கான்சியஸ்னஸ் வெளிப்புற தோற்றத்துல தெரிஞ்சா கண்டிப்பா அவங்க கவர் பண்ணணும் அப்படிங்கிற அந்த உணர்வு இருக்கும் இல்லையா? பட் he was not feeling anything bad. ஸோ இப்போ நம்ம வந்து கான்சியஸ்னஸ்ல இருந்து நமக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல சைட்ல தெரிஞ்சாலும் வந்து ஐயோ இன்னும் தெரியறதே, அடுத்தவங்க பாத்துருவாங்களே, இந்த மாதிரி நம்ம போக கூடாது இல்லையா அப்படின்ற ஒரு ஃபீலிங் நமக்கு வருது இல்லையா? நாம மேட்மேன் கிடையாது, we are a normal person. அதே வந்து ஒரு பைத்தியக்காரனும் அப்படிதான் இருப்பான். ஆனா இவர் வந்து வாஸ் இந்த டிஃபரெண்ட் வே ஆக்சுவலி அவருடைய அது அந்த பெண்களால வந்து புரிஞ்சுக்க முடியுது. பிகாஸ் he is not a family, he is not a கிரகஸ்தா அப்படிங்கறத வந்து அவங்களால புரிஞ்சுக்க முடிஞ்சது. ஈவன் வியாசதேவா being situated in the elevated position, still why has been told like that? Because அவர் வந்து கிரகஸ்த தர்மத்தை வந்து இருக்கும் பொழுது அவர் வந்து அந்த வேறுபாடுகளை வந்து பார்க்கணும். he should understand what should not be. லைக் இந்த 6th canto ஐ திங்க் நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த செக்ஷுவல் லைஃப் பத்தி கூட அது வந்து மனதளவுல கூட பிற பெண்களை வந்து நினைக்க கூடாது அப்படிங்கிறதும் வந்து இட் இஸ் லைக் an illicit relationship. Prabhupada has given 8 steps. It has been referred from the Purana. I think 13-14 sloka of first chapter of 6th canto. He defines 8. So not only having the relationship is not the only illicit relationship. If I see a girl or a guy with a wrong intention and having in the thought process, adella kuda vandu it's equal to the illicit relationship. So that's what சாஸ்திரங்கள் சொல்றது. சோ அந்த நிலை வந்து கண்டிப்பா ஒரு கிரகஸ்த தர்மத்தை வந்து அதனால தான் வியாசதேவர் வந்து திரும்பி பார்க்கல. was not seeing all. He knows that he feel, because he being incarnation of God, he knows that. So அவர் வந்து அதை வந்து பரிபாலிச்சார் இல்லையா? அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ ஸ்டில் அந்த இது வந்து ரொம்ப அழகா இந்த இதுல வியாக்கியானத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. மாதாஜி உங்க பார்வையில கூட ஒரு குறிப்பிட்ட இதை பார்க்க மாட்டாங்கல்ல, இந்த அவதூதர்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பர்டிகுலரா அப்படியே பாக்குறது அப்படின்னு எல்லாம் இல்ல. ஒரு மரக்கட்டைய பாக்குற மாதிரி, ஒரு மரத்தை பாக்குற மாதிரி மனிதர்களையும் பார்ப்பாங்களாம். அது மனிதர்களை பார்க்க மாட்டாங்க. they will be able to realize. அது உணர்ந்தறியது. It is not that physically physically-னால தெரிஞ்சுக்கிறது கிடையாது. எங்கேயோ தூரத்துல இருந்து பார்த்துட்டு இப்படி பாக்குறது கிடையாது. That is not the thing. They are not bothered. சுற்று என்விரான்மெண்ட்டை பத்தி அவங்க பாதரேஷனே கிடையாது இல்லையா? ஒரு பைத்தியக்காரனா இருக்கிறவனுக்கும் அந்த உணர்வு தான் இருக்கும். ஆனா இந்த அவதூதர்களா இருக்கிறவங்களுக்கும் உணர்வு இருக்கும். ஆனா பைத்தியக்காரனுக்கும் அவதூதர்களுக்கு என்ன வித்தியாசம்னா, they know all the things. பைத்தியக்காரனுக்கு அவனை பத்தியே தெரியாது, அப்புறம் அடுத்தவங்களை பத்தி எதுவுமே தெரியும், என்ன தெரிய போறது இல்லையா? That is the difference. Okay. சமவேத பண்டித தர்ஷனகன்னு சொல்றாங்க. ஆமா, கரெக்ட். நிறைய வித்தியாசம். Thank you. அவங்க நார்மலா பேசுவாங்க. They will speak normally also. Okay, ஆனா அவங்க நிறைய பேச மாட்டாங்க. Okay. பிரஜல்பா இதெல்லாம் ஏன் அவாய்ட் பண்றாங்க? Now I am able to realize many things. அடுத்தவங்களுடைய செயல்களை பார்த்து. ஸோ ஒரு ஞானி, ஒரு யோகி வந்து நிறைய பேச மாட்டாங்க அப்படிங்கறத வந்து நிறைய இடங்கள்ல படிச்சிருக்கேன். ஈவன் I too had a mentor. Okay, now he is not there. அவர் வந்து நான் நிறைய பேசினா கூட அவர் ஒரு வார்த்தை தான் சொல்லுவார், ஏன் எதுவுமே சொல்ல மாட்டேன்றார். அப்ப நான் நிறைய பிரஜல்பா பண்ணியிருக்கேன் அப்படிங்கறத வந்து இப்ப நான் உணர்றேன். ஓகே, ஸோ we should not நிறைய பேசினாக்கா என்ன ஆகும்னாக்கா we'll have that connectivity with that karma. That is first point. இது நம்ம அனலைஸ் பண்ணணும் இல்லையா? ஒவ்வொரு வார்த்தைக்குமே வைப்ரேஷன்ஸ் உண்டு. நம்ம இன்டென்ஷன்ஸ் ஆர் வெரி ரொம்பவுமே முக்கியமானது. நம்முடைய நோக்கம், நம்ம கோபமா சொல்லலாம், இல்ல வந்து அதாவது பொறாமை கொண்டு பேசலாம், இல்லைன்னா நம்ம வந்து அன்பு கொண்டு பேசலாம், இல்லைன்னா துக்கத்தோட பேசலாம் இல்லையா? எல்லாத்துக்குமே ஒரு வைப்ரேஷன்ஸ் உண்டு இல்லையா? ஸோ இதுல வந்து மோசமானது எது? பொறாமை இல்லையா? அந்த பொறாமை என்ன பண்ணும், நம்மள வந்து அழிவு பாதைக்கு கொண்டு செல்லும். அது இன்னும் அப்படியே என்ன பண்ணும், இட் வில் அப்படியே கொடி மாறி படரும்
அதனாலதான் நீங்க எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்க ஒரு ஞானியோ ஒரு யோகி கிட்ட எல்லாம் நீங்க போய் பேசுனீங்கன்னா அவன் ஒரு 10 நிமிஷம் நம்ம பேசி முடிச்சிருந்தா கூட அவர் ஒரு வார்த்தை தான் பேசுவார். பேசணும்னா தான் பேசுவார், இல்லைன்னா சும்மா எழுந்து கூட போயிடுவாங்க. ஏன்னா அது வரைக்கும் அவங்க கேட்டதே ஜாஸ்தி. சில பேர் கேட்கறது கூட தயாரா இருக்க மாட்டாங்க. பிகாஸ் ஆல் ஆர் தே வாண்ட் டு இதனோட சம்பந்தமே வச்சுக்க கூடாதுன்னு தான் அவங்க வந்து தூரமா விலகி இருக்காங்க. நம்ம மேலும் மேலும் போய் அவங்க கிட்ட என்ன பண்றோம், நம்முடைய குறை நிறைகள் எல்லாம் நம்ம வந்து பேசுறோம் இல்லையா? சோ ஒரு யோகி, ஒரு ஞானி, ஒரு குரு கிட்ட பார்க்கும்போது நம்முடைய துக்கங்களை பற்றி நம்ம எதுவும் பேச வேண்டாம். அதெல்லாம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம வெறுமனே பக்தி மட்டும் நம்ம மேம்படுத்திக்கலான்றதை மட்டும் நம்ம மனசுல வளர்த்துக்கலாம். தட் இஸ் த ஒன்லி திங் we need to learn. ரொம்ப முக்கியம். ஓகே, தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். பிரஜல்பாவை வந்து நம்ம கண்டிப்பா தவிர்க்கணும். ஆனா இன்னும் நம்ம அந்த பக்குவம் அடையல நம்ம இதுல. ஸோ ஐ எம் ஏபிள் டு ரியலைஸ் தட் பிரஜல்பா நீட்ஸ் டு பி ஃபுல் ஸ்டாப் வச்சிடணும், அது வேணவே வேணான்ட்டு. ஆனாலும் அது வந்துக்கினே தான் இருக்கு. வேற வழியில அவங்க மனசு நோகடிக்கூடாதுன்னு ஏதோ ஒரு 2 வார்த்தை பேசி க்ளோஸ் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ நிறைய பேர் வந்து ஃபோனே பண்றது இல்லைன்னு சொல்றாங்க. அப்படின்னா ஃபோனுக்கு கூட வந்து வேலை கிடையாது. எஸ், லெட் இட் பி தேர், அவ்வளவுதான். தேவையே இல்லை. நாம ஒண்ணு சொல்ல, அவங்க ஒரு 10 சொல்லி அப்புறம் ரிலேஷன்ஷிப் ஸ்பாயில், அன்னெசரி திங்ஸ் இல்லையா இதெல்லாம். ஸோ அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கின பிறகு ரிலேஷன்ஷிப் ஸ்பாயில் பண்ணிக்கவே கூடாது. எவ்ரி ஒன் இஸ் ரிக்வயர்டு ஹியர் ஆஸ் லாங் அஸ் வி ஆர் ஹியர். அதையும் வந்து நம்ம பக்குவமா தான் எடுத்துட்டு போகணும். ஆனா அதுக்காக நம்ம பேசி தான் அவங்களோட ரிலேஷன்ஷிப் வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஓகே, ஸோ நம்ம பேசுறதெல்லாம் பிரஜல்பா, அதுல வேற எதுக்கு அதிகப்படுத்திக்கிறது நம்ம இல்லையா? ஸோ தட்ஸ் நாட் ரிக்வயர்ட் ஆக்சுவலி. ஓகே, ஃபைன். ஸோ தேங்க்யூ மாதாஜி. இது வந்து பாகவதத்தை வந்து அவர் கண்டிப்பா சொல்லணும்ன்றதுக்காக தான் ஞானி இல்லையா? ஸோ அந்த இதுக்காக தான் அவர் ஞானியா வந்து இட்ஸ் ஆஸ் பர் த வில் ஆஃப் த லார்ட் ஹஸ் பீன் பிகம். இப்போ பரீட்சித் மகாராஜ் கூட வந்து அந்த தவறு செய்யணும்ன்றது வந்து பகவானுடைய ஏற்பாடு. பாண்டவர்கள் வந்து முன்ஜென்ம கர்மங்கள் கிடையாது அவங்களுக்கு, வினைகள், அதனால அவங்க கஷ்டப்படலை. அது இறைவனுடைய விருப்பத்தினால செயல்பட்டது. ஒன்று நாமெல்லாம் முன்ஜென்ம கர்மங்களா தான் இருக்கு, ஏன் நமக்கெல்லாம் அதுதான். இறைவனுடையது கிடையாதுன்றது நம்மளுடைய கடந்து வந்த பாதையை நம்ம அனலைஸ் பண்ணும்போது நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஆனா பாண்டவஸ் அப்படி கிடையாது இல்லையா? தே ஆர் வெரி பயஸ் பீப்புள். அவங்களுடைய பிறப்பே வந்து மேன்மையான இல்லையா, தேவர்களுடைய வரத்தை கொண்டு பிறந்தவங்க, அவ்வளவு எலிவேட்டட். ஸோ அப்ப தேவர்களுடைய வரத்தை கொண்டு இறைவனுடைய சித்தம் அது. அவங்க சஃபர் ஆனதுனால வந்து தர்மத்தை நிலைநிறுத்தணும்னு நினைச்சார் இல்லையா? ஒரு சஃபரிங் இருந்தாதான் ஒரு வழி கிடைக்கும். எதுவுமே இல்லாம வந்து ஒரு ஷாலோ வாட்டர் மாதிரி போயிட்டே இருந்தா வாழ்க்கையில வந்து முன்னேற்றமே இருக்கா. கொஞ்சம் தடைக்கற்கள் வரும்போது நாம எங்க தவறு பண்றோம்னு நினைப்போம். இப்ப ஃப்ரீயா போயிட்டு இருந்ததுனாக்கா நம்ம வந்து அந்த நிலையிலே நம்ம வந்து அப்படி நின்று போயிடுவோம். அதுக்கு மேல முன்னேற்றம் இருக்காது, ஸ்டாக்னன்ட் ஆகிடும். அதனால தடைக்கற்கள் வர்றதை வந்து நாம தவறா எண்ணிக்க கூடாது. வி ஷுட் நாட் ஃபீல் பேட். அதை ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனா மாத்திக்கணும் நம்ம. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்ப இன்னைக்கு ஒரு ஸ்லோகம் படிக்கலாமா? ஐ திங்க் உங்களுக்கு நிறைய அனாலிசிஸ் 4.8 வரைக்குமே. இப்போ நெக்ஸ்ட் இந்த ஒரு ஸ்லோகம் மட்டும் இன்னைக்கு பார்க்கலாம். ஓகே. அபிமன்யு சுதம் சூதா பிராஹுர் பாகவதோத்தமம் தஸ்யா ஜென்ம மகாச்சாரியம் கர்மாணி ச கிரஹீணிஹினா. எஸ், படிக்கட்டுமா முத்தாஜி? வாசி. டிரான்ஸ்லேஷன். மொழிபெயர்ப்பு. பரீட்சித்து மகாராஜன் பகவானின் முதல் தரமான பக்தன் என்றும் அவரது பிறப்பும் செயலும் அற்புதமானவை என்றும் சொல்லப்படுகிறது. தயவு செய்து அவரை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள். பொருளுரை. பரீட்சித்து மகாராஜனின் பிறப்பு அற்புதமானதாகும். ஏனெனில் அவர் தமது தாயின் கருவில் இருக்கும்போது முழுமுதற் கடவுளாகிய ஸ்ரீ கிருஷ்ணரால் காப்பாற்றப்பட்டார். அவரது செயல்களும் அற்புதமானவையே. ஏனெனில் ஒரு பசுவை கொல்ல முயன்ற கலியை அவர் தண்டித்தார். பசுக்களை கொல்வதென்பது மனித நாகரிகத்தை அழிப்பதற்கு சமமாகும். மிகப்பெரிய பாவ புருஷனால் கொல்லப்படுவதிலிருந்து பசுவை காப்பாற்ற அவர் விரும்பினார். தனது மரணத்தை பற்றிய முன்னறிவிப்பு அவருக்கு கிடைத்ததால் அவரது மரணமும் அற்புதமானதாகும். இறக்கக்கூடிய ஜீவன்களுக்கெல்லாம் இது அற்புதமானதாகும். இவ்வாறாக கங்கை நதி கரையில் அமர்ந்து
பகவானின் உன்னதமான லீலைகளை கேட்டவாறு தமது உயிரை விட அவர் தம்மை தயார் செய்து கொண்டார். பாகவதத்தை கேட்ட நாட்களில் அவர் உணவையோ அல்லது நீரையோ உட்கொள்ளவில்லை. அவர் ஒரு கணம் கூட உறங்கவும் இல்லை. எனவே அவரை பற்றிய அனைத்தும் அற்புதமானவையே. அவரது செயல்கள் சிரத்தையுடன் கேட்க தகுந்தவையாகும். அவரை பற்றி விளக்கமாக கேட்டறிவதற்கான விருப்பம் இங்கு வெளிப்படுத்தப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னும் மீண்டும் நம்ம இவரை பத்தி பின்னாடி படிப்போம். ஓகே, யாரு? பரீட்சித் மகாராஜ். குயின் குந்தி பிரேயர்ஸ்ல வந்து கொஞ்சம் பேசுவோம். அந்த இடத்துல உத்திரை வந்து ஓடிட்டே வருவாங்க. ஸோ அவரை நோக்கி அந்த பிரம்மாஸ்திரம் வரும். அப்போ வந்து பாகி பாகி அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணரை பாக்கி, அது ரொம்ப அழகான ஸ்லோகம். அது ஐ திங்க் எத்தனாவது சாப்டர்? ஐ திங்க் 7th சாப்டர்லயே 8th சாப்டர் மாதாஜி. ஆமா, 8th சாப்டர்ல வரும். ஓகே, குந்தி பிரேயர்ஸ் வந்து 8, பீஷ்மாத் வந்து 9th சாப்டர். ஓகே, ஸோ அது மாதிரி அந்த ஸ்லோகங்கள்லாம் வாசிக்கணும். நம்ம ரொம்ப நல்லா இருக்கும் ஆக்சுவலி. ஸோ டேஸ்ட், வி ஷுட் டெவலப் த டேஸ்ட். இந்த இடத்துல பரீட்சித் மகாராஜ் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் பிறப்பினாலே அவர் ஒரு பக்தர் இல்லையா? இறைவனால தாயின் கருவிலேயே ரட்சிக்கப்பட்டவர் அவர் ஆக்சுவலி. ஸோ அவரை பற்றி வந்து தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் யார் கேட்டுன்னு இருக்கிறது? இப்போ சௌனக ரிஷிகள் தலைமையில் இருக்கக்கூடிய ரிஷி முனிகள் வந்து சுத கோஸ்வாமி கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ அதான் இந்த இடத்துல வந்து அங்கங்க உங்களுக்கு வந்து ஒரு இது வந்து நீங்க ஒரு குரோனாலஜிக்கல் இது பிரகாரம் நீங்க எடுத்துக்கணும். ஓகே, இது வந்து ஒரே கோர்வையா ஒரு லைன் இது நடந்த பிறகு இது நடந்தது அப்படிலாம் நீங்க எடுத்துக்க கூடாது. ஓகே, பேரலல் இன்சிடென்ட்ஸா எடுத்துட்டு நீங்க பார்க்கணும். யாருக்கு மத்தியில கான்வர்சேஷன், யார் மத்தியில என்ன கான்வர்சேஷன் வந்து என்ன வந்து பேசுறாங்க. அப்பப்ப மாறிக்கிட்டே இருக்கு மாதாஜி. ஆமா, அப்படிதான் வரும். இங்க உண்மையிலே வந்து பரீட்சித் மகாராஜுக்கும் சுகதேவ் கோஸ்வாமிக்கு இடையில தான் நடக்கக்கூடிய உரையாடல். ஆனா இந்த இடத்துல பரீட்சித் மகாராஜா பத்தி சொல்லும்போது கண்டிப்பா இது பரீட்சித் மகாராஜா பேசல அப்படிங்கறத வந்து நம்ம மனசுல கொண்டு வரணும். ஓகே, இதுக்கு முன்னாடி ஸ்லோகங்கள் வந்து இந்த சாப்டரே வந்து நம்ம எடுக்கும் பொழுது சௌனக ரிஷிகள் தலைமையில இருக்கிறவங்க கொஸ்டின்ஸ் தான் வந்து சுத கோஸ்வாமி கிட்ட வச்சிட்டு இருக்காங்கன்றதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதனால வி ஷுட் கோ டு தட் கான்டெக்ஸ்டோட நம்ம வந்து பேச ஆரம்பிச்சோம். ஸோ 3rd சாப்டர்ல தான் உங்களுக்கு வந்து மைத்ரேய ரிஷி, விதுரர், 3rd and 4th சாப்டர் ஃபுல்லா உங்களுக்கு வந்து மைத்ரேய ரிஷி, விதுரர் வருவார். ஓகே, அது வரைக்குமே வந்து இங்க மைத்ரேய ரிஷியோ விதுரரோ வரமாட்டாங்க இல்லையா? பிரம்மருக்கும் அடுத்து நாரதருக்கு உரையாடல் வந்து 3rd கேண்டோல தான் வருவாங்க. செகண்ட் கேண்டோலே வராங்க, செகண்ட் கேண்டோலே வருவாங்க. ஸோ அப்போ அதெல்லாம் நம்ம இந்த இடத்துல எடுத்துக்க கூடாது. ஸோ இங்க வந்து மெயினா வந்து பரீட்சித் மகாராஜுக்கும் சுகதேவ் கோஸ்வாமி, அடுத்து வந்து மெயினா வந்து சுத கோஸ்வாமிக்கும் சௌனக ரிஷிகள் தலைமையில இருக்கக்கூடிய ரிஷி முனிகள். இதுதான் நம்ம இந்த இடத்துல பார்த்துட்டு இருக்கோம். 6 கேள்விகள் கேட்கறாங்க. 6 கேள்விகள் எல்லாமே வந்து நம்ம படிக்கணும். ஸோ இந்த இடத்துல நம்ம செகண்ட் சாப்டர் படிச்சது வந்து செகண்ட் கேண்டோ ஃபர்ஸ்ட் சாப்டருக்கும் ரெண்டுமே பாத்தீங்கன்னா ரெண்டும் கனெக்டடா இருக்கும். சிமிலர் டாபிக்ஸாவே இருக்கும். ரொம்ப அழகா இருக்கும். செகண்ட் சாப்டர் இஸ் ஃபுல் ஆஃப் பக்தி இல்லையா? இந்த கேண்டோலயே நீங்க செகண்ட் சாப்டர் ரொம்ப உன்னிப்பா படிக்க வேண்டியது. பர்த் ஆஃப் பரீட்சித் ரொம்ப அனலைஸ் பண்ணணும். நான் ஒன்றும் பெருசா உங்களுக்கு எடுத்துரைக்கல. ஆனா நிறையவே இருக்கு இன்னும். இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாதான் நமக்கு புரிய வரும். ஏதோ நம்ம கேட்கறது, நாம யார்கிட்ட கேட்கிறோம், ஒரு சீனியர் டிவோட்டி கேட்கிறோம், அதுக்கப்புறம் வந்து நாம இங்க படிக்கிறது, இதை கொண்டு நம்ம வந்து புரிஞ்சுட்டு வி நீட் டு ஷேர், அவ்வளவுதான். மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. இதெல்லாம் பிரபுவாதர் என்ன எடுத்துரைக்கணுமோ அதை செயல்படுத்திக்குவார். எதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணுன்றதும் அவருடைய கருணையால நீங்க புரிஞ்சுப்பீங்க. ஓகே, the birth of Maharaj Parishit is wonderful because in the womb of his mother he was protected by the personality of Godhead இல்லையா? பகவானால வந்து யோகமாயால வந்து அவர் வந்து ப்ரொடெக்ட் ஆறார். his activities are also wonderful. ஸோ கலிபுருஷரை வந்து தண்டிக்கணும்னு, அதுக்கப்புறம் he was forgiven இல்லையா? பனிஷ்மெண்ட்டும் கொடுத்து ரிவார்டும் கொடுப்பார். யாராவது அந்த மாதிரி செய்ய முடியுமா இல்லையா? அதாவது தர்மம் மற்றும் வந்து அதாவது மதம், தர்மம் வந்து எருது ரூபத்துல இல்லையா? சோ இந்த பூதாயி வந்து பசுவின் ரூபத்துல 2 பேருக்கு மத்தியில உரையாடல் நடக்கும். தர்மம் ஆல்ரெடி 3 கால்கள் வெட்டப்பட்டு விட்டது, ஒரே காலோட தான் நின்று இருக்கு இல்லையா? சோ அந்த ஒரு காலையுமே வெட்டணும்ன்ற அந்த அரசனுடைய இதுல தோரணையில கலிபுருஷன் பார்ப்பதற்கு சூத்திரனா இருக்கான். ஆனா அவனுடைய தோரணை வந்து அரசனுடைய தோரணை மாதிரி இருந்தப்போ அந்த வழியா வந்த பரீட்சித் மகாராஜ் வந்து அவனுக்கு தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறார். ஸோ அப்போ ஏன்னா ஒரு பசுவை வந்து ஒரு பசு எருது எதையுமே வந்து கொல்லக்கூடாது இல்லையா?
ஸோ அவருடைய ஆட்சி காலத்துல இது மாதிரி இருக்கக்கூடாதுன்றது அவர் அந்த மாதிரி வராம பார்த்துட்டார். அப்போ அந்த கலிபுருஷனை கொல்ல போறன்ற வரும்போது அந்த கலிபுருஷன் வந்து சரணடைந்து விடுகின்றான். ஸோ சரணாகதி அடைந்த ஒருத்தனை வந்து எந்த ஒரு சத்திரியனுமே வந்து தண்டிக்க மாட்டான் இல்லையா. கிங் வில் ஆல்வேஸ் கிவ் ப்ரொடெக்ஷன் ஃபார் த சரண்டர் இல்லையா. அப்போ அவன் வாழ்வதற்கு இடம் வேண்டும் இல்லையா. ஆனா கலிபுருஷன் வந்தா ஆட்சி நல்ல ஆட்சி இருக்காது என்பதும் தெரியும். ஆனா கலி என்பது நம்ம அவரால் காலத்தினுடைய இது கட்டாயம். அது கண்டிப்பா கலிபுருஷனை வந்து தடுத்து நிறுத்த முடியாது. இறைவனுடைய as per the will of the Lord தான் கலி இல்லையா. இந்த 4 யுகங்களுமே இறைவனால வந்து வழங்கப்பட்டதுதான். அதனால எந்த யுகத்தையுமே நம்ம நிறுத்துறதுக்கு நாம கிடையாது. இறைவனுடைய படைப்புல வந்து இறைவன் எவ்வாறு அவருடைய ரெகுலேஷன்ஸ் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கோ எல்லாமே வந்து அப்படியேதான் வந்து செயல்படும். ஸோ அதனால கலிபுருஷனை வந்து கொல்றது வந்து முடியாது. அவர் கொல்ல முடியும். ஆனா தட் இஸ் நாட் த ரைட் திங் பரிஷித் மகாராஜ் செய்யறது. ஏன்னா அவரும் ஒரு பக்தர், அவருக்கு தெரியும் இறைவனுடைய ஆணைக்கு அப்பாற்பட்டு நாம் எதையுமே செய்யக்கூடாது என்பது அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால அவர் வந்து கலிபுருஷனை கொல்லாம அவனுக்கு வந்து ஹி ரிவார்டட். அப்படின்னா என்ன, அவன் தங்குவதற்கு இடமே கிடையாது. முன்னுடைய ஆட்சியில வந்து எங்கேயுமே இடம் இல்லை எனக்கு தங்கறதுக்குன்னு சொல்லும்போது அவர் வந்து 4 இடங்கள் கொடுத்தார் இல்லையா. ஒண்ணு வந்து கேம்பிளிங் சென்டர், இன்னொன்னு வந்து அந்த இது வந்து ப்ராஸ்டியூஷன் நடக்கிற இடம், இன்னொன்னு வந்து இன்டாக்சிகேஷன் இந்த மது அருந்தக்கூடிய இடம். இப்படி ஒன்னொன்னாவே வந்து இந்த இடங்கள் 4 இடங்களை வந்து கொடுக்குறார் இல்லையா. சோ அப்போ அந்த 4 இடங்களுமே அவருடைய அரசாட்சியில வந்து இல்லாமலே செஞ்சிட்டார். கலிபுருஷன் அவருடைய அரசாளக்கூடிய அந்த என்டையர் கிங்டமே வந்து போயிட்டு வந்துடுறான். ஆனா அவனுக்கு இடமே கிடையாது. சோகமா வந்து நிக்கிறான். எனக்கு உன்னுடைய ஆட்சியில வந்து உன்னுடைய அரசு இதுல வந்து எனக்கு தங்கறதுக்கு இடமே இல்லைன்னு கேட்டப்போ, அதிகமாக தங்கம் இருக்கக்கூடிய இடத்த வந்து நீ அங்க போய் இரு. அங்கதான் வந்து இப்ப நம்ம நிறையவே தங்கத்தை சேர்க்கிறோம் இல்லையா. தேவைக்கு அதிகமா டன்னா சேர்த்து இருக்கிறவங்களோ கூட இருக்காங்க. அந்த இடத்துல கலிபுருஷன் வந்து தவறான செயல்களுக்கு அது எல்லாமே வந்து சென்றுப்போம். அதான் நம்ம அதிகமா தங்கத்தை சேர்க்க கூடாதுன்னு அவரும் அவருடைய இதுல வந்து என்ன பண்ணார், அவர்கிட்ட இருந்த தங்கத்தை எல்லாமே யக்னங்கள் இந்த மாதிரியான இதுக்கு எல்லாமே அவர் வந்து செலவழித்தார். அவருடைய இதுல வந்து தங்கத்தை கூட அவர் வந்து வச்சுக்கல நிறைய அந்த மாதிரி. ஸோ ஹி வாஸ் எ சாஸ். அதாவது அந்த அவருடைய செயல்பாடுகள் நம்ம பின்னாடி படிப்போம். கலிபுருஷனை வந்து இது பண்றது ரொம்ப அழகா இருக்கும். ஸோ வாஸ் அட்டெம்ப்டிங் டு கில் எ கவ். டு கில் கவுஸ் மீன் டு எண்ட் த ஹியூமன் சிவிலைசேஷன் இல்லையா. ஏன் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு நம்ம ஆச்சாரியா இல்லையா. நாம் எல்லாருமே பசுவினுடைய பால் இல்லையா. தாய், ஷீ இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த. எத்தனை தாய்மார்கள் இருக்காங்க, மொத்தம் 7 இல்லையா. மனைவி 7 தானே, 7 பசு. அதனால வந்து நமக்கு பால், அதாவது பால் கொடுக்கக்கூடிய தாய் இல்லையா. சோ அவங்கள வந்து நம்ம கொல்லக்கூடாது. அது நமக்கு வந்து கடவுள் இல்லையா. சோ அந்த ஒரு இது வந்து எண்ட் ஆஃப் த சிவிலைசேஷன். நமக்கு பால்ல தான் நிறைய ப்ராடக்ட்ஸ், தயிர் இருக்கு, நெய் இருக்கு. மெயினா வந்து நெய். அந்த நெய் வந்து எதற்கு உதவும், மெயின் இன்கிரீடியன்ட் ஃபார் த யக்னா இல்லையா. யக்னங்களுக்கு மிக முக்கியமானது நெய். அதை கொண்டுதான் வந்து நம்ம யக்னங்களை வளர்க்கவே முடியும். திஸ் ஆர் ஆல் வெரி இம்பார்ட்டன்ட். யக்னங்கள் எதுக்கு வளர்க்கிறோம், ஸோ ஃபார் த வெல்ஃபேர் ஆஃப் த பீப்புள் இல்லையா. இப்ப சௌனக ரிஷிகள் தலைமையில கூட அநேக ரிஷி முனிகள் எல்லாமே வந்து வளர்த்துட்டு இருந்தாங்க இல்லையா. எதுக்காக, இந்த பிரபஞ்ச நன்மைக்காக தான் செய்யறாங்கன்றத நம்ம முதல் சாப்டர்லயே படிச்சோம் இல்லையா. ஸோ வெல்ஃபேர் இல்லைனாலே ஆட்டோமேட்டிக்கலி மனித நாகரிகமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அழிவுக்கு வந்துருவோம். ஸோ நான் யூ வாண்டட் டு ப்ரொடெக்ட் கவ் ஃப்ரம் பீயிங் கில்ட் பை த கிரேட் ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் சின், கலிபுருஷனுக்கு. ஸோ அதை கலிபுருஷன்னாக்கா பாவத்தினுடைய என்னது ஒரு பிரதிநிதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்றாரு ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள். நம்ம ஒரு வார்த்தையுமே உன்னிப்பா கவனிச்சு படிக்கணும். ஓகே, his death is also wonderful because he got previous. யாருடைய டெத், பரிஷித் மகாராஜ். ஓகே, he got a previous notice. நமக்கெல்லாம் நமக்கு டெத் எப்போ வரும்னு நமக்கு தெரியாது. ஆனா அவருக்கு 7 நாள் இருக்கு காலம் கொடுத்தாங்க. நமக்கு ஒருவேளை அது மாதிரி ஒரு 7 நாள் கொடுத்தா நாம என்ன பண்ணுவோம், நம்ம பசங்களுக்கு நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றத நம்ம கண்டிப்பா பண்ணுவோமா பண்ண மாட்டோமா. அதுதான் நம்ம கண்டிப்பா அதை மட்டும் தான் பண்ணுவோம். பக்தி பண்றதுக்கு வந்து செகண்ட் ப்ரையாரிட்டில தான் போவோம். அதாவது பக்தி பண்ணிட்டு இருந்தாலாவது நம்ம பக்தி பண்ணணும்னு நினைப்போம். பக்தி பண்ணலன்னா அது கூட நினைக்க மாட்டோம். ஒரு 4 நாள் 2 நாள் இந்த பொண்ணு வீட்டுல, இன்னும் 2 நாள் பையன் வீட்டுல, இப்படி எல்லாம் நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு போய் சேர்ந்துடலாம்னு நினைப்போம் இல்லையா.
திஸ் இஸ் த ட்ரூத், வி நீட் டு அக்செப்ட் ஆக்சுவலி, இல்லையா? ஆனா உண்மையிலே அவர் வந்து அந்த 7 days நோட்டீஸ் பீரியடை வந்து எப்படி பண்ணணும்ட்டு உடனே என்ன பண்ணார், தன்னுடைய மகனுக்கு மணிமகுடம் சூட்டிட்டு he left the palace actually, இல்லையா? சோ யமுனை நதிக்கரையோரத்துல வந்து அமர்ந்துறார். அங்க இவருடைய மரணம் அறிவிப்பு நிறைய பேருக்கு, பெரிய பெரிய ரிஷிமுனிகளுக்கெல்லாம் தெரிய வர அவரும் எல்லாருமே வந்து அந்த யமுனை நதிக்கு வராங்க, இல்லையா? நாரதர் உட்பட வராங்க. ஸோ அங்கே வந்து சுகதேவ கோஸ்வாமி இப்போ பாகவதம் சொல்ல போறார் என்பதையுமே வந்து இறைவனால சொல்ல நாரத மகரிஷிக்கு தெரியும் கண்டிப்பா, இல்லையா? சுகதேவ கோஸ்வாமி வந்து பேச போறாருன்றது இந்த நியூஸ். ஸோ அங்கே வந்து இந்த மாதிரியே சுத்திண்டே இருக்கக்கூடிய சுகதேவ கோஸ்வாமி அங்க வந்து சேர்றாரு ஆக்சுவலி, இல்லையா? அங்கே பரிஷித் மகாராஜும் இருக்காரு. டிரான்ஸ்டென்டல் சப்ஜெக்ட்ஸ் பத்தி தான் பேச போறாங்க, இல்லையா? Thus he prepared himself for passing away by sitting down on the banks of the Ganges and hearing the transcendental activities of the Lord, இல்லையா? யார்கிட்ட இருந்து? சுகதேவ் கோஸ்வாமி. ஸோ டியூரிங் ஆல் த டேஸ், அந்த 7 நாளுமே அவர் என்ன பண்ணார்? வெறும் பாகவதத்தை மட்டும் தான் கேட்டார். தண்ணி குடிக்கல, சாப்பிடல, தூங்கல. தட் மீன்ஸ் எவ்ரி மொமெண்ட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். நாம் எல்லாரும் அந்த பாதையில தான் நின்று இருக்கோம், ஆனா அந்த இம்பார்ட்டன்ஸ் மட்டும்தான் நமக்கு தெரியல. எவ்ரி மொமெண்ட் இஸ் இம்பார்ட்டன்ட்ன்றதை வந்து நம்ம தெரிஞ்சுக்காம செயல்பட்டு, அவ்வளவுதான் வித்தியாசம். நமக்கும் பரிஷித் மகாராஜாவுக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம். அவருக்கு முக்கியத்துவம் தெரிஞ்சது, அதனால அவர் செயல்பட்டார். நமக்கு முக்கியத்துவம் தெரியல, அதனால நாம 10-11 உட்காந்துருக்கோம், இல்லையா? ஸோ எவ்ரிதிங் அபவுட் ஹிம் இஸ் வண்டர்ஃபுல். அவரை பத்தி எல்லாமே வந்து அந்த 17-18 சாப்டர்ஸ் வந்து இட்ஸ் அ லைஃப் டர்னிங் பாயிண்ட் ஃபார் எனி ஒன் ஆக்சுவலி. நீங்க அதை வாசிக்கும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பா ஒரு வாட்டி வாசிச்சீங்கனாலே உங்களுக்கு அது யூ வில் கெட் அட்ராக்டட் ஆக்சுவலி. ஸோ அது மாதிரி இந்த பாகவதத்தை நல்லா நம்ம வந்து வி நீட் டு, அதாவது ஒரு ரசம், ஒரு ஜூஸ் எப்படி நம்ம குடிக்கிறோமோ அந்த மாதிரி நம்ம வந்து அதாவது ரியலைசேஷனோட நம்ம வந்து படிக்கணும். எப்படி ஜூஸை வந்து ருசிச்சு நம்ம வந்து குடிக்கிறோம், இல்லையா? அது போல இந்த அமலம் புராணம் எனக்கூடிய இந்த ரசத்தை வந்து நாம அவ்வாறே பருக வேண்டும். அப்போ நமக்கு அதனுடைய உண்மையான சாராம்சம் என்னன்னு தெரிய வரும். ஒரு நாளும் படிக்கும்போது எப்படி பகவத்கீதை நமக்கு வெவ்வேறு விதமான நிலைகள் நமக்கு இன்னும் டெப்தா அனலைஸ் பண்ண முடியறதோ, அது மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் படிக்கிறத செகண்ட் டைம் இன்னும் ஜாஸ்தி. இப்போ நான் படிச்சுட்டு இருக்கிறது உங்களோட 3வது தடவையா 4வது தடவையா படிச்சுட்டு இருக்கேன் நான் ஆக்சுவலி. 4th டைம் நான் அப்படின்னா ஒரு சாப்டரா தனியா படிச்சிருக்கேன். பட் என்னன்னா நிறைய வாட்டி அதை படிக்க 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 இட்ஸ் மோர், அதாவது ரிஜாய்ஸ்ஃபுல்லா இருக்கு. ஸோ யூ வில் ஃபீல் அந்த அந்த ஆனந்தம் வந்து உங்களுக்கு கண்டிப்பா வரும். ஆரம்பத்துல எனக்கு இருக்கல, எஸ்பெஷலி அந்த இன்ட்ரோடக்ஷன்ல வந்து வெரி பிகினிங், மேபி ஒரு இந்த இஸ்கான் வரதுக்கு முன்னாடி வாங்கிட்டு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சைத்தன்ய மகாபிரபு பத்தி தான் அந்த இன்ட்ரோடக்ஷன்ல இருக்கும். ப்ரிஃபேஸ் எல்லாமே நம்ம படிச்சோம், இல்லையா? அது படிக்கும்போது எனக்கு மைண்ட்ல ஒண்ணுமே போகவே இல்லை எனக்கு. ஸோ இப்போ அதை அனலைஸ் பண்ணும்போது நம்ம பக்தியில அப்ப 0 பிளாட்ஃபார்ம்ல இருந்திருக்கோம். இப்போ அட்லீஸ்ட் ஒரே ஒரு பாயிண்டாவது எடுத்து ஒரு நெக்ஸ்ட் ஸ்டடி எடுத்து வச்சிருக்கோம். அப்ப அது 0ல இருந்திருக்கோம் நம்ம அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகா தெரியுது. ஓகே, அந்த புக்கை தானம் கூட பண்ணிட்டேன் யாரோ ஒருத்தருக்கு ஆக்சுவலி. ஸோ அதனால எவ்ரிதிங் அபவுட் ஹிம் இஸ் வண்டர்ஃபுல் அண்ட் ஹிஸ் ஆக்டிவிட்டீஸ் ஆர் வர்த் ஹியரிங் அட்டென்டிவ்லி. அந்த வேர்டை அண்டர்லைன் பண்ணிக்கணும், இல்லையா? ஸோ கவனத்தோட படிக்கணும், நம்ம கவனத்தோட கேட்கணும், ரொம்ப முக்கியம். ஸோ த டிசைர் இஸ் எக்ஸ்பிரஸ்ட் ஹியரின் டு ஹியர் அபவுட் ஹிம் இன் டீடைல். ஸோ அவரை பத்தி தெரிஞ்சுக்கணுன்ற அந்த ஆசை வந்து சௌனக ரிஷிகள் தலைமையில இருக்கிறவங்க வந்து அவங்க வந்து அதாவது வெளிப்படுத்தியிருக்காங்க. ஓகே, நம்ம மீண்டும் ஐ திங்க் தர்ஸ்டே ஷல் வி ஹாவ், வியாழக்கிழமை இன்னைக்கு மாதிரியே அன்னைக்கும் எனக்கு ஒரு 4 மணிக்கு ஃப்ரீயா பகவான் விட்டா பிரார்த்திச்சுக்கிறேன் நான். தட் உங்களுக்கு, ஏன்னா இது ரொம்ப ஃபாஸ்டா போக முடியாது. ஃபர்ஸ்ட் கேண்டோ வில் டேக் லாட் ஆஃப் டைம். ஓகே, அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா போயிடலாம். அந்த பேஸ் வந்து நீங்க நல்லா புரிஞ்சுட்டீங்கன்னாக்கா யூ வில் பி ஏபிள் டு டூ இட். நீங்களே நிறைய சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க அதுக்கப்புறம். ஸோ யூ நீட் டு கேட்ச் அப். டெய்லி காலையில பாகவதம் படிக்கிறது வந்து தட் இஸ் ஒன் டைப் ஆஃப் லெவல் ஆக்சுவலி. ஆனா இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு டெப்த் நாலேஜ் நீங்க அனலைஸ் பண்ணணும். இப்போ பிரபுஜி கொஸ்டின் கேட்டாரு இல்லையா, அந்த மாதிரி நீங்க கொஸ்டின் கேட்கறதுக்கு நீங்க எல்லாருமே தயாரா இருக்கணும். ஓகே, வாஞ்ச கல்பதாரு கிருபா சிந்துபியேவ ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய. நாமச்சரிய ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய.